शांति शांति ओम शांति शांति इरुंड मनदिल ओळियै ஏற்று இருளும் அகன்றே போகும் சிவனை தியானம் செய்ய வேண்டும் புண்ணிய காலை हम जो सहारा ढूंढते
हमारे वास्ते बंद थे सारे रास्ते, हमको हमारे बंधन से अब छुटकारा मिल गया, मिल गया हो। हमको हमारे बंधन से अब छुटकारा मिल गया हो। घबरा के हमने पुकारा तो तारन हारा मिल गया, मिल गया हो। घबरा के हमने पुकारा तो तारन हारा मिल गया हो। फिरते थे हम यहाँ वहाँ हो, उलझन में थे कि जाएं कहाँ। फिरते थे हम यहाँ वहाँ, उलझन में थे कि जाएं कहाँ। इसका समाधान हमको यहाँ बाबा के द्वारा मिल गया, मिल गया हो। इसका समाधान हमको यहाँ बाबा के द्वारा मिल गया हो। अब हम दूर हुए आनंद से भरपूर हुए, माया से अब हम दूर हुए आनंद से भरपूर हुए। हमने जो चैन खोया था वो दोबारा मिल गया, मिल गया हो। हमने जो चैन खोया था वो दोबारा मिल गया हो। जो सहारा ढूंढते थे वो सहारा मिल गया, मिल गया हो। हम जो सहारा ढूंढते थे वो सहारा।
संसार सारा मिल गया, मिल गया। हो हमको हमारी खुशियों का संसार सारा मिल गया, मिल गया। हो खुशहाल कर दिया, हाँ खुशहाल कर दिया। हो ओ बाबा आपने कमाल कर दिया, हमारे बाबा आपने कमाल कर दिया। उलझन में मार्ग बताया आपने, हम तो थे उलझन में मार्ग बताया आपने, हम तो थे गफलत में आके जगाया आपने, हम तो थे गफलत में आके जगाया आपने। आपकी मीठी दृष्टि ने हमको निहाल कर दिया, हाँ निहाल कर दिया। हो ओ बाबा आपने कमाल कर दिया, हमारे बाबा ओ प्यारे बाबा आपने कमाल कर दिया। अंधेरे में दिया प्रकाश आपने, हम तो थे अंधेरे में दिया प्रकाश आपने, पिंजरे के पंछी को दिया आकाश आपने, पिंजरे के पंछी को दिया आकाश आपने। आपकी शुभ आशीष ने हमको माला माल कर दिया, हमाला माल कर दिया। हो ओ बाबा आपने कमाल कर दिया, हमारे बाबा ओ मीठे बाबा आपने कमाल कर दिया। बदल
बदल दिया योग के नित्य प्रयोग ने। आपकी शुभ शिक्षा ने हमको बेमिसाल कर दिया, बेमिसाल कर दिया। खुशहाल कर दिया, हाँ खुशहाल कर दिया। कभी सोचा नहीं था भगवान मिलेगा, स्वर्ग से भी सुंदर संसार मिलेगा। कभी सोचा नहीं था भगवान मिलेगा, स्वर्ग से भी सुंदर संसार मिलेगा। कभी सोचा नहीं था संगम का आनंद हर गम चला गया, मिला मीठा परिवार ये एहसास हो चला। देख संगम का आनंद हर गम चला गया, मिला मीठा परिवार ये एहसास हो चला। उजड़े जहाँ चमन में फिर से फूल खिलेगा। कभी सोचा नहीं था भगवान मिलेगा, स्वर्ग से भी सुंदर संसार मिलेगा। कभी सोचा नहीं था संसार जिसको ढूंढे मेरे साथ वो है रहता। हम उनको याद करते वो हमको याद करता। हम संसार जिसको ढूंढे मेरे साथ वो है रहता। हम उनको याद करते वो हमको याद करता। तरसते नन जिसको वो रोज दिखेगा। कभी सोचा नहीं था भगवान मिलेगा, स्वर्ग से भी सुंदर संसार मिलेगा। कभी सोचा नहीं था दिन से उसने मुझको अपना बना लिया है। बच्चे तू चिंता मत कर मैं हूं ना कह दिया है। ओ, जिस दिन से उसने मुझको अपना बना लिया है
बच्चे तू चिंता मत कर, मैं हूं ना कह दिया है, हो ज्योति बिंदु शिव मुझे साकार मिलेगा। कभी सोचा नहीं था भगवान मिलेगा, स्वर्ग से भी सुंदर संसार मिलेगा, कभी सोचा नहीं था। तेरा
ஓம் சாந்தி. பாபாவுக்கு சுக்ரியா சொல்றீங்களா? ஏன் சொல்லணும்? பாபாவுக்கு நன்றி ஏன் சொல்லணும்? பாட்டை கேட்டீங்க இல்லையா, சுக்ரியா சுக்ரியா அப்படின்னா. ஹிந்தி தெரியாதவங்களுக்கு அதனுடைய பொருள் என்ன தெரியுமா? நன்றி. அதில் எவ்வளோ அழகாக ஒவ்வொரு லைன்லேயும் இதற்காக நன்றி, இதற்காக நன்றி, இதற்காக நன்றி. அதில் ஒரு லைன் எவ்வளோ அழகாக இருக்குன்னா, என்னை என்னோடு சேர்த்து வச்சிட்டீங்க. நான் யாருன்னு எனக்கே தெரியாமல் இருந்தது. என்னை என்னோடு சேர்த்து வச்சதுக்காக, என்னை உன்னோடு சேர்த்து வச்சதுக்காக நன்றி. அது வேற ஒரு அர்த்தம். என்னை என்னோடு சேர்த்து வச்சதற்காக நன்றி இல்லையா. எவ்வளோ அதிசயமான பாடல்கள் எழுதுறாங்க. இந்த மக்கள்லாம் யோகத்துக்கு எவ்வளோ உதவியாக இருக்கு இல்லையா. பாபா கிட்ட போகுது மனம், நன்றி சொல்லுது. 18/12/22 இன்று ஓம் சாந்தி அவ்வியக்த பாக்தாதா ரிவைஸ் டேட் 18/2/93. இன்றைய முரளியிலிருந்து கேள்விகள். முதல் கேள்வி, திரிமூர்த்தி என்ற வார்த்தை எதை நிரூபிக்கிறது? திரிமூர்த்தி என்ற வார்த்தை எதை நிரூபிக்கிறது? ரெண்டாவது கேள்வி, பிராமண வாழ்க்கை நார்மலாக இருக்கிறதா என்று எதை செக் செய்ய வேண்டும்? பிராமண வாழ்க்கை நார்மலாக இருக்கிறதா? சாதாரணமாக அப்படின்னா அது விளக்கம் கொடுப்பார் பாபா முரளியில். நார்மலாக இருக்கிறதா என்று எதை செக் செய்ய வேண்டும்? பிபி நார்மலாக இருக்கா, சுகர் நார்மலாக இருக்கா? அதுபோல் பாபா பிராமண வாழ்க்கையில் நார்மலாக இருக்கான்னு எதை செக் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்குறார். மூன்றாவது, சிவராத்திரி பண்டிகை அன்று குழந்தைகளாகிய நீங்கள் ஒவ்வொரு வருடமும் விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்? சிவராத்திரி பண்டிகை அன்று குழந்தைகளாகிய நீங்கள் ஒவ்வொரு வருடமும் விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்? நாலாவது, விசேஷமாக சிவராத்திரி அன்று பக்தர்கள் என்னென்ன விரதத்தை கடைபிடிக்கிறார்கள் அல்லது அனுசரிக்கிறார்கள்? விசேஷமாக சிவராத்திரி அன்று பக்தர்கள் என்னென்ன விரதத்தை கடைபிடிக்கிறார்கள்? அஞ்சாவது, தூய்மையின் விரதம் என்றால் என்ன? தூய்மையின் விரதம் என்றால் என்ன? ஆறாவது, சின்ன குழந்தைகள் என்றால் அனைவருக்கும் பிடிக்கும் என்பதை பாப்தாதா எதற்காக குறிப்பிட்டிருக்கிறார்? சின்ன குழந்தைகள் என்றால் அனைவருக்கும் பிடிக்கும் என்பதை பாப்தாதா எதற்காக குறிப்பிட்டிருக்கிறார்? ஏழாவது, சிவராத்திரியின் அர்த்தம் என்ன? சிவராத்திரியின் அர்த்தம் என்ன? எட்டாவது, நீங்கள் தீபங்கள் போல் இல்லைதானே என்று பாப்தாதா ஏன் கேட்கிறார்? நீங்கள் தீபங்கள் போல் இல்லைதானே என்று பாப்தாதா ஏன் கேட்கிறார்? ஒன்பதாவது,
மாஸ்டர் ஞான சூரியன் என்பவர் எப்படி இருப்பார்கள்? மாஸ்டர் ஞான சூரியன் என்பவர் எப்படி இருப்பார்கள்? பத்தாவது, உறுதிமொழி என்று எதற்கு சொல்லப்படுகிறது? உறுதிமொழி என்று எதற்கு சொல்லப்படுகிறது? பதினோராவது, உறுதிமொழி பலவீனம் ஆகுவதற்கான காரணம் என்ன? உறுதிமொழி பலவீனம் ஆகுவதற்கான காரணம் என்ன? பன்னிரெண்டாவது, நான் என்ற வார்த்தை எப்படி ஏமாற்றுகிறது? நான் என்ற வார்த்தை, அதாவது தேகாபிமானத்தின் நான் என்ற வார்த்தை எப்படி ஏமாற்றுகிறது? பதிமூன்றாவது, தன்னுடைய வாழ்க்கையில் எதை பார்க்க வேண்டும்? தன்னுடைய வாழ்க்கையில் எதை பார்க்க வேண்டும்? பதினாலாவது, உறுதிமொழியை எப்படி செய்ய வேண்டும்? உறுதிமொழியை எப்படி செய்ய வேண்டும்? ஃபர்ஸ்ட் நம்பர் உறுதிமொழி என்றால் என்ன? பதினஞ்சாவது, நம்பர் ஒன் அல்லது ஃபர்ஸ்ட் நம்பர், நம்பர் ஒன் உறுதிமொழி அல்லது ஃபர்ஸ்ட் நம்பர் உறுதிமொழி என்றால் என்ன? ஃபில் அப் தி பிளாங்க்ஸ். ஃபர்ஸ்ட், பிராமண வாழ்க்கையில் எந்த ஒரு உற்சவத்தையும் கொண்டாடுவது என்றால் டேஷ். பிராமண வாழ்க்கையில் எந்த ஒரு உற்சவத்தையும் கொண்டாடுவது என்றால் டேஷ், டேஷை உருவாக்குவதாகும். பிராமண வாழ்க்கையில் எந்த ஒரு உற்சவத்தை கொண்டாடுவது என்றால் டேஷை கொண்டாடுவதாகும், டேஷை உருவாக்குவதாகும். ரெண்டாவது, பிராமணர்களுடைய அலௌகீக டிக்ஷனரியில், அதாவது அகராதியில், கொண்டாடுவது என்பதின் அர்த்தம் டேஷ் என்பதாகும். பிராமணர்களுடைய அலௌகீக அகராதியில் கொண்டாடுவது என்பதின் அர்த்தம் டேஷ் என்பதாகும். மூன்றாவது, பிராமண வாழ்க்கையின் சுவாசம் டேஷ் டேஷ் ஆகும். பிராமண வாழ்க்கையின் சுவாசம் டேஷ் ஆகும். நாலாவது, மதுபனம் டேஷ் டேஷ் மற்றும் டேஷ் ஆகவும் இருக்கிறது. மதுபன் அல்லது மதுபனம் டேஷ் டேஷ் மற்றும் டேஷ் ஆகவும் இருக்கிறது.
அஞ்சாவது நீங்கள் டேஷ் ஆகி உலகத்தில் டேஷை நீக்கி டேஷை கொடுப்பவர்கள் நீங்கள் டேஷ் ஆகி உலகத்தில் டேஷை நீக்கி டேஷை கொடுப்பவர்கள் ஆறாவது டேஷ் என்றால் டேஷ் என்றால் வெளிச்சம் என்று அர்த்தம் டேஷ் என்றால் வெளிச்சம் என்று அர்த்தம் ஏழாவது டேஷ் என்ற வார்த்தை ஏமாற்றுகிறது டேஷ் என்ற வார்த்தை ஏமாற்றுகிறது எட்டாவது டேஷில் அனைவரும் பாஸ் டேஷில் அனைவரும் பாஸ் ஒன்பதாவது சிவராத்திரியில் டேஷை பலி கொடுங்கள் சிவராத்திரியில் டேஷை பலி கொடுங்கள் பத்தாவது சங்கம யுகத்தின் விசேஷ வரதானம் டேஷ் சங்கம யுகத்தின் விசேஷ வரதானம் டேஷ் என்னடா இவ்வளோ கேள்விகள் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க இது முழு முரளினுடைய சாரம் முழு முரளி நமக்கு இது வேணும் அதனால அவ்வக்த முரளினா இப்படி தான் நான் கொடுக்க முடியும் நான் வந்து சும்மா நாலஞ்சு கொடுக்க முடியாது அதனால இதுவே ஒரு தாரணை தான் இதுவே ஒரு ஞான சிந்தனை தான் முரளி ரிவைஸ் ஆகும் அதனால் சந்தோஷமாக என்ன பண்ணணும் எத்தனை முரளினாலும் தேடி ஆன்சர் வந்து எழுது குறைக்கலான்னா முடிய மாட்டேங்க ஆ சாரம் வேணும் ஒரு ஹோலாக நமக்கு வந்து அந்த முரளினுடைய இது கேட்க வேணும் இல்லையா எதுவும் விட்டு போகக்கூடாது ஓம் சாந்தி முரளினுடைய தலைப்பு பிராமன் ஜீவன் கா ஸ்வாஸ் பிராமண வாழ்க்கையின் சுவாசம் சதா உமங் ஓர் உற்சாக சதா ஊக்கம் மற்றும் உற்சாகம் அதாவது கேள்விகள் செட் பண்ணும் போது சிலது ஈஸியானதும் இருக்கும் சிலது மீடியமாக இருக்கும் சிலது வந்து கஷ்டமானது இருக்கு அதை வச்சு தான் வந்து ஜஸ்ட் பாஸு இல்லை செகண்ட் கிளாஸு இல்லை ஃபஸ்ட் கிளாஸு இன்னும் நம்ம 110% வாங்கணுன்னா ரொம்ப ரொம்ப டஃப்பானது இருக்கும் இல்லை ரொம்ப ரொம்ப ஈஸியானது இருக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்தால் கூட அது யோசிக்க வைக்கும் மாணவர்களுக்கு இதென்ன இவ்வளோ இருக்கு இதுவா இதுவான்ற கன்ஃபியூஸ் அது போல் ட்ரிக் இருக்குது க்வெஷ்சன்ஸ் வந்து தயாரிக்கிறதுல கூட யுக்தி வந்து இருக்குது அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க எத்தனை பதில்கள் உங்களால் வந்து அதுலேருந்து எடுக்க முடியும் எவ்வளோ நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸா செகண்ட் கிளாஸா பார்த்துக்கோங்க அதனால் சிலதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும் சொன்னோடனே சிரிச்சார் வந்து ஒரு கேள்விக்கு பதில் கிடச்சிடுச்சின்னு சொன்னார் அதுக்காக நான் சொல்கிறேன் பிராமண வாழ்க்கையின் சுவாசம் சதா ஊக்கம் மற்றும் உற்சாகம் இருக்கீங்களா எல்லாரும் ஒவ்வொரு நாளும் ஊக்க உற்சாகத்தில் இருக்கீங்களா பாபா குழந்தைகள் தானே ஒவ்வொரு சுவாசத்தில் இல்லை இருக்குது ஒவ்வொரு சுவாசத்தில் இல்லை அவ்வக்த முரளி பாப்தாதனுடைய முரளி கேட்டிங்கல்ல பாபா 60 இது ஃப்ரைடே அன்னைக்கு பாபா வந்தார் என்ன சொன்னார் எழுந்திருக்கும் போதே எழுந்திருக்கும் போதே ஊக்க உற்சாகத்தில் இருக்கணும் இல்லையா கவலையற்றவர்களாக இருக்கணும் வேலைகள் செய்யும் போது தூங்கும் போது எப்படி இருக்கணும்னாரு கவலையற்றவர்களாக இருக்கணும் ஊக்க உற்சாகம் இருந்தால் கண்டிப்பாக என்ன இருக்காது கவலைகள் இருக்காது கவலைகள் இருந்தால்
ஊக்க உற்சாகம் இருக்காது. அதனால பிராமண வாழ்க்கை, பிராமணர்களா இருக்கிறோம், பிராமண வாழ்க்கை எப்படி வாழணும்னு தெரியலன்னா எப்படி வாழ்றது இல்லையா? அதனால முயற்சி செய்யணும். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் எப்படி இருக்கணும்? கவலைகள் இருந்தால் தானே கவலையற்ற நிலையன்னு இருக்கு. நான் இருள்ல இருக்கிறேன்னு அந்த வெளிச்சோன்ற வார்த்தை இருக்கு. இருளே இல்லைன்னா வெளிச்சோன்ற வார்த்தையை கருத்தம் என்ன இருக்கு இல்லையா? அதனால பாபா வந்து கவலையற்றவர்களாக இருக்கணும். எது எப்படி இருந்தாலும் அதுக்கான விஷயங்கள் ஞானம் அவ்வளோ கொடுத்துருக்காரு இல்லையா பாபா? இன்னைக்கு அதை பத்தி நிறைய சொல்லியிருக்கிறார். ஆஜ் திரிமூர்த்தி ஷிவ் பாப் சர்வ பச்சோங்கோ விசேஷ் த்ரீ சம்பன்ஸே தேக்கிறே. இன்று திரிமூர்த்தி சிவ பாபா சிவத்தந்தை அனைத்து குழந்தைகளையும் மூன்று சம்பந்தங்களில் பார்த்துட்டு இருக்கிறார். மூன்று சம்பந்தங்கள் தெரியும் இல்லையா? மூன்று சம்பந்தங்கள் எது? அப்பா, டீச்சர், சத்குரு, நிறைய இருக்கு. அந்த மூன்று சம்பந்தங்களில் பாபா பார்க்குறோம். சப்சே பெஹலா பியாரா சம்பந்தை, அனைத்தையும் விட அன்பான பிடித்திருக்கக்கூடிய முதல் சம்பந்தம் என்ன? சர்வ பிராப்தியோங்கே மாலிக் வாரிசோ. அதாவது முதல் சம்பந்தமே நம்மளை என்ன செய்துடுறது? அனைத்து பிராப்திகளுக்கு வாரிசாக்கிடுறது. அதனால்தான் பிடிக்கும் இல்லையா? அப்பான்ற சம்பந்தம் ஏன் பிடிக்கும்? அனைத்து பிராப்திகளுக்கு பாபா நம்மளை மாலிக் ஆக்கிடுறார், எஜமானர்களாக ஆக்கிடுறார், வாரிஸ் ஆக்கிடுறார். இது முதல் சம்பந்தம். வாரிஸ்கே சாத் ஈஸ்வரிய வித்யார்த்திகோ, கூடவே பாபா என்ன செய்கிறார்? டீச்சராகி படிப்பையும் சொல்லி கொடுக்குறார். ஆகையில் நம்ம வாரிசாக இருக்கிறோம். அனைத்து பிராப்திகளுக்கு, பாபாவினுடைய அனைத்து பிராப்திகளுக்கு எஜமானர்களாக இருக்கிறோம். அதே நேரத்தில் ஈஸ்வரிய மாணவர்களாகவும் இருக்கிறோம். கூட கூடவே ஹர் கதமே ஃபாலோ கர்னேவாலே சத்குருக்கே பியாரே. கூட கூடவே நம்ம வந்து யாராக இருக்கிறோம்? ஒவ்வொரு அடியிலையும் பின்பற்றக்கூடிய சத்குருவினுடைய, சத்குருவுக்கு பிரியமானவர்கள் இல்லை? யார் யாராக இருக்கிறோம் பாருங்க. ஒவ்வொரு அடியிலையும் நம்ம ஃபாலோ பண்ணாதான் சத்குருவுக்கு பிரியமானவர்கள். அதனால இந்த மூன்று சம்பந்தங்களில் நம்ம எப்படி இருக்கிறோன்றது பாபா பார்க்குறார். வாரிசாக இருக்கீங்களா? ஈஸ்வரிய வித்யார்த்தி, ஈஸ்வரிய மாணவனாக இருக்கீங்களா? அல்லது பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கீங்களா ஒவ்வொரு அடியிலையும் அப்படின்னு பார்த்துட்ருக்குற மூன்று சம்பந்தத்தில் பார்க்குறேன்னா இதுதான் அர்த்தம். திரிமூர்த்தி ஷிவ்பா பச்சோங்கே பி இன் தீன் சம்பந்த் விசேஷ ரூப்மே தேக்கிறேன். இந்த மூன்று சம்பந்தங்கள் இருக்குது, உங்களை நீங்களும் பார்த்துக்கோங்க. திரிமூர்த்தி சிவத்தந்தை குழந்தைகளை இன்று இந்த மூன்று ரூபங்களில், சம்பந்தங்களில் பார்த்துட்ருக்குறார். வேசைத்தோ சர்வ சம்பந்த் நிபானேக்கு அனுபவி ஆத்மாயகோ. நமக்கு இது மூணே மூணு சம்பந்தமா இல்லை இல்லையா? இன்னும் நிறைய இருக்குது. சகா, சாஜன், பந்து எல்லாம் இருக்குது. பந்துன்னா உறவினர்கள் இல்லையா? அதாவது சகோதரர்கள் இல்லையா? அதே நேரத்தில் தோழி, இன்னும் அந்த மாதிரி சகோதரி, மணப்பெண், மணவாளன், எவ்வளோ சம்பந்தங்கள் இருக்குது. அது எல்லாமே வந்து அனுபவம். அந்த எல்லாமே, அந்த எல்லா உறவுகளையும் கட்டி காப்பாற்றக்கூடிய அனுபவம் உங்களுக்கு இருக்குது. அவர் மணவாளன் அப்படின்னா நல்ல ஒரு மணப்பெண்ணாக இருக்கிறீங்க இல்லையா? அதே நேரத்தில் அவர் வந்து தோழன் அப்படின்னா அவங்க நல்ல, நம்ம வந்து தோழனாவோ அல்ல அவர் தோழினா நல்ல தோழியாவோ இருக்கிறோம். எல்லா உறவுகளையும் நம்ம என்ன பண்ணிட்டுருக்குறோம்? நம்ம அதை அதுக்கேற்ற மாதிரி நடந்துட்டுருக்குறோம். அதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் விசேஷமாக மூன்று சம்பந்தங்களில் பார்த்துட்ருக்குறேன் அப்படின்றார். ஏ தீன் சம்பந்த் சபீகோ பியாரே. அத்தனை சம்பந்தங்கள் இருந்தாலும் எதுக்கெடுத்தாலும் பாபாவை எந்த ரூபத்தில் நினைப்போம்? அப்பா தான் ஃபஸ்ட், டீச்சர் கூட செகண்ட். அப்பா ரூபம், அப்பாந்தான் ஒரு முதல்ல இல்லையா? இந்த மூன்று சம்பந்தங்கள் தான் ரொம்ப பிரியமானது. இது அவசியம், இதுதான் பேஸ். லௌகீகத்தில் கூட ஒவ்வொரு மனிதனுக்கும் அப்பா, டீச்சர், சத், மூணுமே நல்லா அமையணும். தந்தை வந்து நல்லா இருந்து வழி இது பண்ணி எல்லாத்தையும் கொடுத்து, ஆஸ்தியெல்லாம் கொடுத்து, நல்ல ஆஸ்தியை கொடுத்தாங்கன்னா சிலர் சொல்லுவாங்க இல்லையா, குழந்தைங்களை அப்பா கிட்ட நீ எனக்கு என்ன வச்ச கேட்பாங்க இல்லையா? அப்படின்னா அது குறை இருக்குது அவங்களுக்கு. ஆஸ்தி இல்லை, தந்தை வந்து ஆஸ்தி கொடுக்கல மகனுக்குன்னா என்னத்தை சம்பாதிச்சு கொடுத்த, எனக்கு என்ன கொடுத்த அப்படின்னு கேட்பாங்க. நல்ல டீச்சர் அமையலைன்னா அவங்களுக்கு படிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நல்ல ஸ்கூல் இல்லை, நல்ல டீச்சர் இல்லை, அப்போ அந்த சப்ஜெக்டில் என்ன ஆகிடும்? இன்ட்ரெஸ்ட் போய்டும், மார்க் வந்து வராது. அதே நேரத்தில் சத்குரு, எல்லாத்துக்கும் மேலே நல்ல குரு அமையணும்.
அந்த நல்ல குரு அமைஞ்சாதா சின்ன வயசுல இருந்தே என்ன ஆகுது, நல்ல பழக்க வழக்கங்கள் வரும். அது அமையல அப்படின்னா உலக ரீதியா பார்க்கும் போது லௌகீகத்துல குரு வழிகாட்டக்கூடியவங்க அந்த குரு நல்லா அமையலன்னா அவங்க வாழ்க்கையை வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திறமை இருந்தும் பணம் இருந்தும் அவங்க வந்து முன்னேற முடியாம போயிடும், அல்லது அதை சரியா பயன்படுத்த முடியாம போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல இந்த மூன்று சம்பந்தங்கள் தான் ரொம்ப முக்கியமானது, பிரியமானது. ஆஜ் விசேஷ் திரிமூர்த்தி சிவ் ஜெயந்தி மனானே கே உமங் சே சபி பாக் பாக்கர் போன்ஸ்கை. அது சிவராத்திரி முன்னிட்டு மதுபனுக்கு அந்த சிவராத்திரி டர்ன், மதுபனில் பாப்தாதா வரக்கூடிய டேர்ன் வந்து சிவராத்திரி. நிறைய பேர் சிவராத்திரினா பாபா பர்த்டே நம்முடைய பர்த்டேன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அந்த சிவராத்திரிக்கே போகணும்னு விரும்புவாங்க. அதனால சிவராத்திரியை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு, சிவ ஜெயந்தியை கொண்டாடணும்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் மதுபனுக்கு ஓடோடி வந்து சேர்ந்துட்டீங்க அப்படின்றார் பாபா. பாப்கோ முபாரக் தேனே ஆயோ வ பாப்ஸே முபாரக் லேனே ஆயோ. சரி, வந்திருக்கீங்க சிவ ஜெயந்தி அப்படின்னா என்ன, சிவ பாபானுடைய பிறந்த நாள், பர்த்டே இல்லையா. சிவ ஜெயந்தி, சிவ பாபா என்னைக்கு வந்தாரோ அன்னைக்கு தான் அவருடைய பர்த்டே ஜெயந்தி இல்லையா. அதனால சிவ ஜெயந்தி கொண்டாடுறதுக்காக ஓடோடி வந்தீங்க. ஆனா அதே நேரத்துல பாபா என்னைக்கு வந்தாரோ பிரம்மனுடைய உடல்ல, வந்த உடனே யார் பிறந்தாங்க, பிராமணர்கள் பிறந்தாங்க. பிரம்மா முதல்ல பிரம்மா பிறந்தார், பிரம்மா பிறந்த உடனே பிராமணர்கள் பிறந்தோம். சிவ ஜெயந்தி சோ பிரம்மா ஜெயந்தி சோ பிராமண ஜெயந்தி. ஆகையால பாபா கேக்குறாரு, நீங்க தந்தைக்கு வாழ்த்துக்கள் சொல்ல வந்திருக்கீங்களா, இல்ல உங்களுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்களை பெற வந்திருக்கீங்களா? புத்திசாலித்தனம், ரெண்டுமே, தோனோ கம் கர்ணே ஆய். சரி சரி, பாபா முன்னாடி ரெண்டுமேன்னு சொன்னாங்க, அப்படியா, சரி, ரெண்டு வேலையும் செய்ய வந்திருக்கீங்களா, கொடுக்கவும் வந்திருக்கீங்க வாங்கவும் வந்திருக்கீங்க. ஜப் நாமி ஹே சிவ ஜெயந்தி வ சிவராத்திரி த்ரோ திரிமூர்த்தி கியா சித்து கர்த்தா ஹே. அதாவது அந்த பண்டிகையினுடைய பேரே என்ன இருக்கு, சிவ ஜெயந்தி அல்லது சிவராத்திரி. பொதுவாக நம்ம இது பண்ண வெறும் சிவ ஜெயந்தி போட மாட்டோம், திரிமூர்த்தி சிவ ஜெயந்தி அப்படிதான். இன்விடேஷன் கார்டு போட்டாலோ பேனர் போட்டாலும் திரிமூர்த்தி சிவ ஜெயந்தின்னு தான் சொல்லுவோம், அல்லது திரிமூர்த்தி சிவராத்திரி அப்படின்னு தான் போடுவோம். அப்போ அந்த திரிமூர்த்தி சிவராத்திரி எதை நிரூபிக்கிறது, ஏன் அந்த திரிமூர்த்தின்னு போடுறோம், மூன்று சம்பந்தங்கள், தந்தை டீச்சர் சத்குரு மூன்று சம்பந்தங்கள், மும்மூர்த்திகளை படைக்கக்கூடியவர் பிரம்மா விஷ்ணு சங்கர், மும்மூர்த்திகள் மூலமாக மூன்று காரியங்களை செய்யக்கூடியவர், அதுக்காக தான் திரிமூர்த்தின்னு போடுறோம். ஏன்னா சிவ பாபா செய்விக்கக்கூடியவர், அவர் செய்ய மாட்டார், யார் மூலமாகவது செய்வார். அதே வந்து நம்ம அவங்க எல்லாருக்கும் புரியணுன்றதுக்காக என்ன போடுறோம், திரிமூர்த்தின்ற வார்த்தை போடுறோம். பிரஜாபிதா பிரம்மா துவாரா கியா கர்த்தேஹே, அதாவது திரிமூர்த்தினால மும்மூர்த்திகள், மும்மூர்த்திகளை படைப்பவர் பிரம்மா விஷ்ணு சங்கரரை படைப்பவர் சிவ பாபா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பிரம்மா மூலமா பாபா என்ன செய்யறார், படைத்தல் காத்தல் அழித்தல் மூன்று இருக்கு இல்லையா. அப்போ பிரம்மா மூலமா பாபா என்ன செய்யறார் சிவ பாபா, படைக்கிற காரியம், ஸ்தாபனா காரியம், படைக்கிற காரியம். யாரை படைக்கிறார், ஆப் பிராமணோங்கி ரச்சனா ரச்சதே, என்ன பிராமணர்களாகிய உங்களை வந்து பிரம்மா மூலமா சிவ பாபா படைக்கிறார் இல்லையா. உன்னோங்கி ஃபிர் பால்னா ஹோத்தே, படிச்சு இவர் படைச்சிட்டே இருப்பார், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் என்ன பண்ணணும், பிறப்பு கொடுத்துட்டே இருப்பார் இவர், அவர் பாலனை செய்ய முடியாது, அவருடைய வேலை என்ன, பிறப்பு கொடுக்கறது. அடுத்தது யாராவது ஒருத்தர் என்ன பண்ணணும், பாலனை செய்யுது, அதுக்கு மும்மூர்த்திகள் பாலனை செய்யணும் இல்லையா. அது ரெண்டு தான் சொல்லியிருக்கார் பாபா, மூன்றாவது டச் பண்ணல, படைத்தல் காத்தல். அப்போ வந்து பாலனை செய்கிறார். தோ திரிமூர்த்தி சப்த சித்து கர்த்தா ஹே கி பாப்கே சாத் சாத் ஆப் பிராமண் பச்சே பி சாத் ஹே. ஆகையில திரிமூர்த்தி அப்படின்னால அவரை குறிக்கல, அது அவரோடு உங்களையும் தான் குறிக்குது. யாரை படைக்கிறார், திரிமூர்த்தினால படைப்பவர் இல்லையா, பிரம்மா மூலமா படைக்கிறார். யாரை படைக்கிறார், அப்போ நீங்களும் உங்களுக்கும் திரிமூர்த்திக்கும் என்ன இருக்கு, சம்ம. திரிமூர்த்தின்றது அவரை மட்டும் இல்லை, உங்களையும் குறிக்குது. பாபா கூட நீங்களும் பிராமணர்களாகிய நீங்களும் இருக்கிறீங்க, கூட கூடவே இருக்கீங்க. பாப்கே சாத் சாத் ஆ பிராமன் பச்சேபி சாத்து, ரொம்ப பெருமையா போதையில இருக்கணும். பாபா கூட யார் இருக்கிறோம்,
நான் வந்தாலே நீங்க தான். நீங்க அன்னைக்கு சொன்னார் இல்லையா ஒரு சாக்கார் முரளில, நீங்க இல்லைன்னா எனக்கு என்ன வேலை இருக்கு? நீங்க இல்லைன்னா நான் எதற்கு வரணும்? நான் எதை படைக்கணும் இல்லையா? நீங்க இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. குழந்தைகளுக்காக தான் நான் வரேன். குழந்தைகளுக்காக தான் வரேன் இல்லையா? பிரம்மாவுக்காக கூட வரலையா? குழந்தைகளுக்காக வரறா. ஆனா பிரம்மா இல்லைன்னா குழந்தைகள் இல்லை. சிவ பாபா இல்லைன்னா பிரம்மாவும் இல்லை, பிராமணர்கள் இல்லை. இப்படி இருக்கு இல்லையா? அதனால பாபா வந்து சிவ திருமூர்த்தி என்ற வார்த்தை எதை நிரூபிக்கிறது? தந்தையின் கூட கூடவே பிராமண குழந்தைகளாகிய நீங்களும் துணையாக இருக்கீங்க, கூடவே இருக்கீங்க. பாபா அடுத்தது ரொம்ப அழகா சொல்றாரு, அகேலா பாப் கியா கரேகா, தனியா தந்தை என்ன செய்வாரு? அவர் எல்லாம் செய்ய முடியும், ஆனா அவருடைய பணிவு நிரகங்கார தன்மை, அவர் வாயிலிருந்து என்ன வார்த்தைகள் வருது பாருங்க. தனியா தந்தை என்ன செய்ய முடியும்? செய்ய முடியாது. நாம பேசணும் பாபா கிட்ட, நாங்க இல்லைன்னா நீங்க என்ன செய்ய முடியும்? அவர் இல்லைன்னா நாம என்ன செய்ய முடியும்? அது வேற. சில நேரத்துல நாம கூட என்ன பண்ணணும்? நாங்க இல்லைன்னா நீங்களும் ஒண்ணும் செய்ய, அகங்காரத்துல இல்ல, சிட்சாட்டு சிரிச்சுக்கிட்டே என்ன பண்ணணும்? நாங்க இல்லைன்னா நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. நாங்க தான் உங்களை வெளிப்படுத்தணும். சன்ஷோஸ் ஃபாதர், நீங்க டைரக்டா உங்களை வெளிப்படுத்திக்கவே முடியாது, அதனாலதான் எங்களை படைக்கிறீங்க. எங்க மூலமா தான் நீங்க வெளிப்படணும் இல்லையா? அப்ப நாங்க தான் முக்கியம் அப்படின்னு பாபா கூட என்ன பண்ணணும்? சரின்னு பாபா. ஆமா ஆமா, நீங்க தான் முக்கியம். யார் சொன்ன? யார் சொன்னா நீங்க முக்கியம் இல்லை? நீங்க தான் முக்கியம் இல்லையா? நீங்க இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்? எப்பவுமே அப்படித்தானே, குழந்தைகள் தான் படிச்சு அப்புறம் யாருடைய குழந்தைகள் அப்படின்னு உலகம் பார்க்கும் இல்லையா? யார்பா ஏதாவது ரொம்ப ஏதாவது சாதனை செய்தாங்க, ஏதாவது நல்ல ஒரு தைரியமான செயல் செய்தாங்கன்னா யாருப்பா, யார் குழந்தைப்பான்னு கேட்பாங்க. இப்போ குழந்தையினுடைய செயல் மூலமா யார் அங்கே வெளிப்படுறாங்க? தந்தை வெளிப்படுவாங்க. அது போல நாம தான் பாபாவை வெளிப்படுத்தணும். நான் தனியா என்ன பண்ண முடியும்? நான் என்ன செய்வேன்? இசிலியே பாப்கி ஜெயந்தி, நான்லாம் தனியா போக மாட்டேன். நான் உலகத்துக்கு வரேன்னா கூடவே நீங்களும் தான் இருக்கணும். நான் போறேன்னா நீங்களும் தான். அதனால பாபா வந்து நாம எங்கேயோ தூங்கிட்டு விளையாடிட்டா கவனக்குறல நாங்கள் நம்ம எங்கேயோ இருக்கிறோம். ஆனால் பாபா என்ன பண்ணுவார்? நான் வந்துட்டேன்னா நீங்களும் வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் செலக்ட் பண்ணிடுறார். இசிலியே பாப்கி ஜெயந்தி சோ பிராமணும் கிபி ஜெயந்தி, ஆகையால தந்தையினுடைய ஜெயந்தி என்றாலே அண்டர்ஸ்டுட், பிராமணர்களாகிய உங்களுடைய ஜெயந்தியும் கூட, உங்களுடைய பர்த்டேயும் கூட. ஜெயந்தின்னா பர்த்டே. தோ பாப் பச்சோங்கோ இஸ் அலௌகிக் திவ்ய ஜனம்கி வாய்ஸ் டைமண்ட் ஜெயந்திக்கு பத்மா பதும் குண் முபாரக் குணா முபாரக் தேரே. ஆகையால் தந்தை குழந்தைகளுக்கு இந்த அலௌகீக தெய்வீக ஜென்மத்தின், பார்த்துக்கோங்க எதுக்கு வாழ்த்துக்கள் கொடுக்குறார் பாபா, அலௌகீக தெய்வீக ஜென்மத்தின் அல்லது இந்த டைமண்ட் ஜெயந்தி, வைரம் போல ஆக்கக்கூடிய ஜெயந்தி இது, வைரம் போல் ஆக்கக்கூடிய ஜெயந்தியினுடைய அல்லது டைமண்ட் ஜெயந்தியினுடைய பல கோடி மடங்கு வாழ்த்துக்கள் வந்து கொடுத்துட்ருக்கிறார். ஆப் சப்கே முபாரக்கே பத்ரு கார்டு பாப்கே பாஸ் போஞ்சிகை. சிவ ஜெயந்தினாலே என்ன செய்வாங்க அன்பா குழந்தைகள்? கிரீட்டிங் கார்ட்ஸ் அனுப்புவாங்க, வாழ்த்து அட்டை வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து சேர்ந்துடுச்சுன்ற உங்கள் வாழ்த்துக்கள், வாழ்த்து அட்டைகள், கார்ட்ஸ் எல்லாமே வந்துடுச்சு. அவர் சபீபி அவர் அபீபி கை பச்சே தில்சே முபாரக்கே கீத் காரே. அதாவது வந்துடுத்து சில குழந்தைகள் இப்போ கூட அந்த கார்டு அனுப்பல, ஆனா வேற எதுவும் வாழ்த்து சொல்லலை, ஆனா இப்போ வந்து பாட்டு பாடிட்டு இருக்காங்க, ஹாப்பி பர்த்டே டு யூ அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு மனதார உள்ளத்துல இருந்து பாபாவுக்கு பாடல் ரூபத்துல பாட்டு பாடி வாழ்த்துக்கள் அல்லது வாழ்த்துக்களுடைய பாடலை வந்து பாடிட்டு இருக்காங்க. சாஹே தூர் ஹே சாஹே சம்முக, அதாவது மதுபனில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, தூரத்தில் இருக்கிறவங்களும் எதிரில் இருக்கிறவங்க எல்லாருமே நான் சிவ ஜெயந்தினால சந்தோஷமா பாபாவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறேன். தூர் வாலங்கே பி முபாரக்கே கீத் காணோமே சுனாய் தேரே. இங்கே எதிரில் இருக்கிறவங்க தான் பாடுறாங்க, அவங்க குரல் தான் கேட்குதுன்னு நினைக்காதீங்க. தூரத்தில் இருக்கிறவங்க பாடுற பாடலுடைய அவங்களுடைய குரல் கூட எனக்கு கேட்குது. ரிட்டர்ன் மே பாப் தாதாபி, அதுக்கு ரிட்டர்ன் கைமாறாக பாபா என்ன செய்வார்? நாம யாருக்காவது விஷ் பண்றோன்னா அவங்களே என்ன பண்ணுவாங்க? விஷ் பண்ணுவாங்க. அப்போ பாபா என்ன செய்வார் ரிட்டர்ன்ல?
बाप दादा भी देश विदेश के सर्व बच्चों को बाप दादाओं उल्नाटल இருக்கக்கூடிய வெளிநாட்டில இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் பதமா பதம் பதாயியா தேரேஹே பல கோடி மடங்கு வாழ்த்துக்களை வந்து தெரிவித்து கொண்டிருக்கிறார் அல்லது கொடுத்து கொண்டிருக்கிறார் ஏ தோ சபி பச்சே ஜானதே ஹி ஹோ கி பிராமன் ஜீவன் மே கோய் பி உத்சவ் மனானா அர்த்தாத் அதாவது இது இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியும்ன்றார் அனைத்து குழந்தைகளுக்கும் இது தெரிஞ்ச விஷயம்தான் பிராமண வாழ்க்கையில எந்த ஒரு உற்சவத்தையும் கொண்டாடுவது என்றால் நம்ம ஏதாவது ஒரு பண்டிகை உற்சவத்தை கொண்டாடுறோம் அப்படின்னால அதுல என்ன இருக்கு என்ன இருக்கு உலகத்துல கூட ஒரு உற்சவத்தை கொண்டாடுறாங்கன்னா என்ன இருக்கு அதுல மகிழ்ச்சி இருக்கு வேற இப்போதான் தீப உற்சவம் எல்லாம் கொண்டாடினாங்க பார்த்தீங்க எல்லாரும் என்ன இருக்கு உற்சவத்துல என்ன இருக்கு உற்சாகம் இருக்கு அப்புறம் ஒரு புத்துணர்வு இருக்கா இல்லையா இல்லையா ஃப்ரெஷ்னஸ் இருக்குல்ல புத்துணர்வு இருக்கு அப்புறம் வேற என்ன இருக்கு ப்ராக்டிக்கல்ல லௌகீகத்துல அதேதான் அப்படி அலௌகீகத்துக்கு எல்லாம் ஒன்று சேருவாங்க இல்லையா எல்லாருமே எங்கெங்க வெளியூர் போனவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க வீட்டுக்கு வருவாங்க அதே நேரத்துல ஊர் மக்கள் எல்லாம் என்ன செய்வாங்க ஒன்று சேருவாங்க அப்புறம் திருவிழா திருவிழானால என்டர்டெயின்மெண்ட் பொழுதுபோக்கு இல்லையா அதனால பாபா சொல்றார் உற்சவ மனானா அர்த்தாத் உற்சவத்தை கொண்டாடுவது என்றால் சதா உமங் உற்சாகபரி ஜீவன் பனானா சதா ஊக்கம் உற்சாகம் நிறைந்த வாழ்க்கை வாழ்வது அதாவது எல்லாரும் வருவாங்க அங்கங்க வெளியில வெளி ஊர்ல போயிருக்கவங்க படிக்கிறவங்க அல்லது வெளியில எல்லாம் போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க தீபத்துக்குன்னு வீட்டுக்கு வராங்கன்னா உடனே அந்த வீட்டில் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எப்படி இருக்கும் ஒரே வந்து ஒரு சடங்கா இருக்கு அப்படின்னா ரொம்ப ஊக்க உற்சாகம் இதை செய்யணும் அதை செய்யணும் இதை படிக்கும் அதை பிடிக்கும் இது பண்ணணும் சொந்தக்காரங்க வந்தாங்க இல்லை எப்பயோ ஒரு நாளைக்கு வராங்க அப்படின்னாரு ஒரே சந்தோஷம் அவங்கள உபசரிக்கிறது தானா என்ன ஆயிடு அது முதல் நாள் வரைக்கும் உடம்பு சரியில்லாமல் படுத்திருப்பாங்க இல்லையா அடுத்த நாள் வந்து சொந்தக்காரங்க வந்துட்டாங்க பண்டிகை எல்லாம் இருக்குன்னு ஆட்டோமேட்டிக்கா உற்சாகம் என்ன ஆயிடும் வந்துடும் இல்லையா ப்ராக்டிக்கல பாக்குறோம் அதே தான் அலௌகீக வாழ்க்கையில கூட அதனால உற்சவத்தை கொண்டாடுவது அப்படின்னாலே ஊக்க உற்சாகம் நிறைந்த வாழ்க்கை வாழ்வது அண்டர்லைன் பண்ணு ஒரு நாளைக்கு மட்டும் இல்லை அங்கே வேணா ஒரு நாளைக்கு வந்து பண்ணுவாங்க உற்சவம் ஆனா நமக்கு உற்சவம் கொண்டாடுவது என்றால் சதா ஊக்க உற்சாகம் நிறைந்த வாழ்க்கை வாழ்வது அல்லது வாழ்க்கையை உருவாக்குவது பிராமணோங்கி அலௌகிக் டிக்ஷனரிமே மனானேக அர்த்த பிராமணர்களுடைய அலௌகீக டிக்ஷனரி உங்களுக்குன்னு ஒரு அகராதி இருக்கு தெரியுமா அதன்படிதான் நம்ம வந்து என்ன பண்ணணும் எல்லாத்துக்கும் வந்து மொழி அப்படின்னு சொல்லும் போதே என்ன சொல்லுவாங்க டிக்ஷனரி மீனிங் இல்லையா அதெல்லாம் வந்து வச்சிருப்பாங்க அதாவது டிக்ஷனரியின் படி அகராதியின் படி இதனுடைய பொருள் இதுதான் அப்போ நமக்கும் என்ன இருக்கு அலௌகீக அகராதி அப்படின்னு இருக்கு அந்த அலௌகீக அகராதியில கொண்டாடுவது அப்படின்றதுக்கு டிக்ஷனரி மீனிங் என்ன அது மாதிரி அது நல்ல டிக்ஷனரி மீனிங்னா உயர் ரொம்ப அது உயர்வா வந்து பார்க்கப்படுது டிக்ஷனரி மீனிங் டிக்ஷனரியில இப்படி இருக்கு அது கரெக்ட் அப்படின்ற மாதிரி எடுத்துப்பாங்க கரெக்டாகவும் இருக்கும் கரெக்டுன்னு எடுத்துப்பாங்க அதுதானே ரெஃபர் பண்ணுறான் சொல்லுங்க உங்க அலௌகீக டிக்ஷனரியில கொண்டாடுவதுன்னா என்ன கொண்டாடுவது என்றால் என்ன பாபா சொல்றார் அன்பில மூழ்கிறது பட் பாபா இங்க என்ன சொல்றார் அர்த்தை பனனா மாறுவது சும்மா உற்சாகத்துல கொண்டாடுறது அப்படியே இன்னைக்கு மட்டும் ஊக்க உற்சாகத்துல இருக்கிறது அப்புறம் நாளைக்கு மறுபடியும் பழைய மாதிரி ஆகுறது அப்படி இருக்கக்கூடாது இங்க வந்து உற்சவத்தை கொண்டாடுறீங்கனால மாறணும் அதனால பாபா அலௌகீக பிராமணர்களுடைய அலௌகீக டிக்ஷனரியில கொண்டாடுவது என்றாலே மாறுவது என்று அர்த்தம் தோ சிர்ஃப் ஆஜ் உற்சவம் மனாயிங்கே வ சதா உற்சாக பரி ஜீவன் பனாயிங்கே ஆகையால பாபா கேட்கிறாரு இன்று மட்டும் சிவ ஜெயந்தி இல்லையா இன்று மட்டும் நீங்க வந்து உற்சவத்தை கொண்டாடுறீங்களா அல்லது சதா சதா வந்து அந்த மாதிரி உற்சாகம் அல்லது வந்து ஊக்க உற்சாகம் நிறைந்த வாழ்க்கையை உருவாக்குவீங்களா கேட்கிறார் சதா இருக்கணும் இல்லையா
जैसे स्थूल शरीर में श्वास है तो जीवन इंद स्थूल शरीर श्वासम इरुक्कुना वाळ्क्कै इरुक्कु अगर श्वास खत्म हो गया तो मूच निन्नुडुत श्वास इल्ले मूच निन्नुडुचिना एन्ना आयिडुम एन्ना अर्थम मूच निन्नुडुचिना जीवन क्या होगी वाळ्क्कै एप्पडि इरुक्कुम वाळ्क्कै एन्ना आगुम अवळोदा खत्म मुडिंजिडुत மூச்சு நின்றுச்சுனால உயிரோடு இருக்காங்களா இறந்துருக்காங்களானால என்ன செய்வாங்க இப்படி கையை வச்சு பார்க்குறாங்க வேற எதுவும் பார்க்குறது முதல்ல இது பார்க்குறாங்க அப்புறம் தான் பல்ஸ் பார்ப்பாங்க இல்லையா முதல்ல பார்ப்பாங்க காத்து இருக்கா என்ன அப்படின்னு பார்ப்பாங்க அதனால தான் பாபா வந்து சுவாசம் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை வாழ்க்கை சுவாசம் நின்றுடுத்துனா வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் ஐசே அது போல பிராமன் ஜீவன் கா சுவாசே பிராமண வாழ்க்கையின் சுவாசம் ஊக்கம் உற்சாகம் அது என்னது ஊக்க உற்சாகம் அது என்னது ஊக்க உற்சாகம் அது எங்கிருந்து வருது எங்கிருந்து வருது என்னது ஊக்க உற்சாக ஊக்க உற்சாகத்துல இருக்கணும் என்னது ஊக்க உற்சாகம்னா என்னது நம்ம தான் அந்த மாதிரி எண்ணங்கள் கொண்டு வரணும் இல்லையா தினமும் வந்து என்ன பண்ணணும் உயர்ந்த எண்ணங்கள் ஊக்க உற்சாகனா வேற ஒன்றும் இல்லை நல்ல குஷிக்கான எண்ணங்கள் ஆன்மீக போதையில் இருப்பதற்கான எண்ணங்கள் நல்ல காரியங்கள் செய்யணுன்றதுக்கான எண்ணங்கள் நல்ல அனுபவங்கள் அடையணுன்றதுக்கான எண்ணங்கள் நல்ல சேவை செய்யணுன்றதுக்கான எண்ணங்கள் நல்ல சேவை செய்யணும்னு எண்ணம் வந்தால் தான் என்ன பண்ணுவீங்க ஊக்க உற்சாகமாக செய்வீங்க இல்லைன்னா ஏதோ வந்தாங்க ஏதோ சொல்லணும் இல்லையா அதுவே ஊக்க உற்சாக ஆ வந்துட்டாங்க சொல்லணும் அது வரணும் உள்ளத்துல இருந்து இல்லையா சாப்பாடு அப்படிதான் அப்படி சிலர் அப்படியே என்னத்தையோ பார்த்துக்கிட்டு என்னத்தையோ சாப்பிட்டுக்கிட்டு அதில் கூட ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒரு ஊக்க உற்சாகம் எதுவுமே இல்லை எல்லாத்துலேயும் என்ன இருக்கணும் ஊக்கம் ஆமாம் பாபாவை சந்திக்க போகிறேன் பகவானை சந்திக்க போகிறேன்ற ஊக்க உற்சாகம் இருந்து அமிர்த வேலையில் தூக்கம் வருமா அந்த எண்ணம் இல்லையா எண்ணங்கள் அது மனதிற்குள்ள தான் அந்த ஊக்க உற்சாக ஒவ்வொரு நாளும் ஊக்க உற்சாகம் இருந்ததுன்னா உலகத்துலேயும் சொல்லுவாங்க அவங்க வந்து ரொம்ப எப்போவுமே எப்படி இருப்பாங்க ஆக்டிவாக இருப்பாங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க ஆக்டிவாக இருப்பாங்க வயசானால் கூட அந்த வயசாயிடுச்சுன்ற அந்த எண்ணம் வராது செல்ஸ் எல்லாம் செத்து போகாது பிரெயின் ஆக்டிவாக இருக்கும் அதனால குறிப்பாக வயசானவங்களுக்கு சொல்லுவாங்க வயசாயிடுச்சுன்னு நினைக்காதீங்க அவ்வளோதான் ரிட்டையர்ட் ஆகிட்டோம் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்காதீங்க புதுசு புதுசாக செய்யுங்க புதுசாக எதையாவது செய்யும் போது புதுமை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரும் போது ஊக்க உற்சாகம் தானாகவே வரும் புதுமை தான் அந்த ஊக்கம் உற்சாகம் புது ட்ரெஸ் போடும்போது ஊக்க உற்சாகம் வருதா இல்லையா வயசானா கூட இப்போ கூட புது ட்ரெஸ் போட்டால் என்னவோ சொல்ல முடியாத ஒரு ஒரு குஷி முகத்தில் ஒரு கலை வருதா அப்புறம் புதுசாக மாத்தர்ஸ் வந்து சமைக்கிறீங்க தினம் அதே சமைச்சிட்டு இருந்தால் ஏதோ டக் டக்குன்னு போட்டீங்க வந்தீங்கன்னு புதுசாக ஏதாவது செய்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் ஒரு சந்தோஷம் திருப்தி எல்லாமே இருக்கும் இல்லையா அதனால அந்த ஊக்க உற்சாகம் தான் நம்மளை வாழ வைக்கிறது இல்லைனோ நான் நடக்கணும் வாழணுன்ற ஊக்க உற்சாகம் இருந்தால் வாழ வச்சுடும் இல்லைன்னா படுக்க வச்சிடும் இல்லையா செல்ஸ் எல்லாம் செத்து போயிடுமா நினச்சிங்கன்னா அவ்வளோதான் சாகடிச்சிடுமா இல்லையா புதுப்பிக்கணும் உற்சாகம் இருக்கணும் அது போல தான் பிராமணர்கள் பிராமண வாழ்க்கையில் அலௌகீக வாழ்க்கையில் கூட தினமொரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் தினமொரு புது விஷயத்தை கற்றுக்கணும் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது நம்ம கையில் இல்லை ஒரு நாள் வரும் அது எய்ம் தான் நம்ம வைக்க முடியும் தினம் ஒரு புது வார்த்தை நான் வந்து எல்லாருக்கும் ஹிந்தி தெரியாது தானே தினமும் முரளியில் என்ன பண்ணணும் இன்னைக்கு ஒரு புது வார்த்தையை நான் வந்து எழுதிக்கணும் புது வார்த்தையை நான் வந்து கற்றுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த லாங்குவேஜ் கற்றுக்கிறதுல கூட என்ன வரும் பிரெயின் ஆக்டிவாகும் இல்லையா அப்போ அந்த திரும்பி அந்த வார்த்தை வரும் இப்போ இன்னைக்கு பாரு சுக்ரியா ஈஸி தானே பாட்டு கேட்டிங்களா ஸ்டார்டிங்கில் சுக்ரியா சுக்ரியா பாபா கற்றுக்கோங்க யூஸ் பண்ணுங்க என்ன கஷ்டம் இருக்குது இன்ட்ரெஸ்ட் தான் வேணும் இல்லையா அப்போ நமக்கே பரவாயில்லையே நான் கூட கற்றுக்கிட்டேனே நான் கூட செய்துட்டேனே அப்படின்னு ஒரு சந்தோஷம் அதுதான் ஊக்கம் உற்சாக ஊக்க உற்சாகம் செய்ய வைக்கிது அதனால பிராமண வாழ்க்கையில் நம்ம முயற்சியில் முன்னேறணும் அப்படின்னா நமக்கு என்ன தேவை தினம் செய்கிறோம் வீணெண்ணங்கள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம் தினம் வந்துக்கிட்டே இருக்குது இதெல்லாம் முடியாது போல அப்படின்னா என்ன ஆகும் முடியாமல் போயிடும் இல்லையா இல்லை பாபா சொல்லியிருக்கிறார் பகவான் சொல்லியிருக்கிறார் அப்படின்னா என்னால் முடியும் தான் சொல்லியிருக்கிறார்
முயற்சி செய்வோம், அது எப்படி வந்து முடியாம போயிடும் அப்படின்னு நினைச்சா இல்லையா, அதாவது ஃபார்வர்ட் மூவ் பண்ணலாம், நம்ம முன்னேறலாம். அதனால பாபா வந்து பிராமண வாழ்க்கையினுடைய சுவாசமே என்ன, ஊக்கம் மற்றும் உற்சாகம். ஸ்வாஸ்கி கதிபி நிர்மல் ஹோனிச்சாய். அடுத்தது சுவாசம் என்னன்னு சொல்லிட்டார். அடுத்தது அந்த சுவாசத்தினுடைய வேகம் எப்படி இருக்கணும், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு வேகம் இருக்கு, ஹார்ட் பீட் ஒரு வேகம் இருக்கு இல்லையா. அந்த இந்த இது வந்து பிளட்டுக்கும் ஒரு துடிப்புக்கும், ஹார்ட் துடிப்புக்கும் ஒன்று இருக்குது, அதே மாதிரி சுவாசத்துக்கும் என்ன இருக்கு, பல்ஸ் பார்க்குறாங்க இல்லையா, எதுக்கு பார்க்குறாங்க, சுவாசம் எவ்வளோ இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்க்கறத நீங்கள் டாக்டர் கிட்ட போனீங்கன்னா முதல்ல என்ன பண்ணுவார், பல்ஸ் நாடி பார்ப்பா, நாடியிலேயே வந்து அது பிலோ 80 அபோவ் 80 அப்படி கணக்கு இருக்கு. அது 80 கீழே இருந்தால் அப்நார்மல், 80 மேலே இருந்தால் நார்மலாக தான் இருக்குது, இது ஒரு பெரிய நோயில்னு அப்போயே முடிவு பண்ணிடுவாங்க. பல்ஸ் எல்லாம் சரியாக இருக்குது, ஹார்ட் பீட் எல்லாம் சரியாக இருக்குது, ஸ்டெத்து வச்சு பார்ப்பாங்க இல்லையா, ஹார்ட் பீட் எல்லாம் சரியாக தான் இருக்குது, சும்மா ஏதோ மேலாப்பில் ஏதோ நோய் வந்திருக்கு, ரொம்ப சீவியர் சீரியஸ் நோய் இல்லைன்னு அப்போயே முடிவு பண்ணிடுவாங்க இல்லையா. அதை முதல் பார்க்கறது. அதனால பாபாவும் நமக்கு கூட எதுக்கு வந்து சீராக இருக்கணுன்றாரு, சுவாசத்தினுடைய அந்த ஊக்க உற்சாகம். சுவாசம் என்ன நமக்கு, ஊக்கம் மற்றும் உற்சாகம். அந்த ஊக்க உற்சாகத்தினுடைய ஸ்பீடு வேகம் எப்படி இருக்கு, நார்மலாக இருக்கா, சீராக இருக்கா அப்படின்னா, இன்னைக்கு பாபா சொல்கிற மாதிரி நான் செய்திடணும் நினச்சிடும், ரொம்ப ஊக்க உற்சாகம், பாபா நீங்கள் சொல்கிற மாதிரியே நாங்கள் வந்து செய்திருவோம், இப்படி அப்படி எல்லாம் வந்து என்ன பண்ணுவோம், ப்ராமிஸ் பண்ணணும், ப்ராமிஸ் பண்ணிடுவோம், பலி கொடுக்கணும், பலி கொடுத்துருவோம், நான்ன்றது கொடுத்துடணும், கொடுத்துருவோம், எல்லாம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லாமல் என்ன நானோ, என்ன பலியோ, என்ன இதோ, ஒரு நாள் அப்படி ஒன்றுமே இல்லாத மாதிரி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஊக்க உற்சாகத்தில் இருப்பாங்க. அதனால பாபா வந்து அந்த சுவாசத்தினுடைய ஸ்பீடு கூட எப்படி இருக்கணுன்றாரு, சீராக இருக்கணும். அகர் சுவாஸ்கி கதி பகு தேஜ் ஹோ ஜாத்தி ஹே தோபி ஜீவன் யதார்த்த நெகி. அந்த சுவாசத்தினுடைய வேகம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா என்ன சொல்லுவாங்க, மூச்சு இழுக்குது, அல்லது உள்ள வரைக்கும் மூச்சு போகலை அப்படின்னா ஆக்சிஜன் இல்லை, கிடைக்கிறது இல்லை, அதனால கூட என்ன ஆகிடும், வாழ்க்கை வந்து யதார்த்தமான வாழ்க்கை இல்லை, அப்நார்மல் அப்நார்மாலிட்டி அப்படின்வாங்க. அவர் ஸ்லோ ஹோ ஜாயத்தும் ஹையானாலும், சுவாசத்தினுடைய இது ஹையானாலும் அப்நார்மல், லோ ஆனாலும் சரி, எனக்குலாம் ஹையெல்லாம் இல்லை, ஹை பிபி எல்லாம் இல்லை, லோ பிபின்னு அதை விட கஷ்டம், அதோட டேஞ்சரஸ் தான் அது இல்லையா. அதனால ஹை பிபி ஆனாலும் டேஞ்சரஸ், லோ பிபி ஆனாலும் டேஞ்சரஸ். அது போல இங்கேயும் வந்து சுவாசம் ஹை ஆனாலும் சரி, லோ ஆனாலும் சரி, அது வந்து யதார்த்தமான வாழ்க்கை அப்படின்னு சொல்ல முடியாது. ஹை ப்ரெஷர் எல் லோ ப்ரெஷர் ஹோ ஜாத்தாஹே, அது புரிய வைக்கிறதுக்கு பாபா அந்த சுவாசம் ஹை லோ அப்படின்னா ப்ரெஷர் சொல்றார், பிளட் ப்ரெஷர் சொல்ற, ப்ரெஷர் வந்து என்ன ஆகுது, ஹை ஆகுது இல்லைன்னா லோ ஆகுது. தோ இஸ்கோ நிர்மல் ஜீவன் நெகி கஹா ஜாத்தா, இந்த மாதிரி ஹை லோ இருந்தால் அது நல்லா நார்மலான வாழ்க்கை அப்படின்னு சொல்ல முடியாது. தோ யஹாபி செக்கரோ, ஆகையில இங்கேயும் அந்த வாழ்க்கையில முதல்ல போன உடனே டாக்டர் வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, செக் பண்ணி உங்கள் ஹைட்டு வெயிட்டு, அதுக்கப்புறம் வந்து உங்கள் பிபி செக் பண்ணிட்டு தான் மறு வேலையே இல்லையா. சில ஹைட்டு சிலர் ஹைட்டு, ஏன்னா சிலர் ஹாஸ்பிட்டலில் ஹைட் எல்லாம் இல்லை, வெறும் வெயிட்டும் பிபி செக் பண்ணுவாங்க, சில இடங்களில் ஹைட்டையும் பார்ப்பாங்க, இந்த ஹைட்டுக்கு வெயிட் ஓகேயா அப்படின்னு பார்ப்பாங்க போல, அந்த ஹைட்டு அது அப்புறம் வந்து பிபி வந்து பார்ப்பாங்க. அது போல பாபா வந்து இங்கேயும் பிராமண வாழ்க்கையில் ஹைட்டும் இருக்கு, வெயிட்டும் இருக்கு, பிரெத்தும் இருக்கு, அகலமும் இருக்கு, எவ்வளோ உயர்ந்தவங்க, எவ்வளோ வெயிட்டானவங்க, எவ்வளோ அகலமானவங்க, பரந்த மனம் எவ்வளோ இருக்கு, எவ்வளோ ஹைட், எவ்வளோ உயர்ந்த நிலையில் இருக்கீங்க இல்லையா, எவ்வளோ கனமான பிராப்திகளோடு இருக்கீங்க, உங்கள் ஹைட்டு, உங்கள் வெயிட்டு, உங்கள் அகலம் எதனுடைய ஆதாரத்தில் இருக்குது, சுவாசத்தினுடைய ஆதாரத்தில் இருக்குது. அந்த சுவாசம் எது, ஊக்கம் மற்றும் உற்சா. யா கபி பகுத் ஃபாஸ்ட் கபி பகுத் ஸ்லோ ஹோ ஜாத்தி ஹே ஏக்ரஸ் ரைத்து, ஆகல செக் பண்ணிக்கோங்க, இது அந்த ஊக்க உற்சாகம் அல்லது பிராமண வாழ்க்கையில் அந்த வாழ்க்கையின் ஊக்க உற்சாகம், வாழ்க்கையின் ஊக்க உற்சாகம் அதுலேயும் நிறைய அர்த்தம் இருக்கு. அதெல்லாம் ஃபாஸ்ட் ஆகுதா, ஸ்லோ ஆகுதா, ஒரே சீராக இருக்கா பார்த்துக்கோங்க.
एक रस होना चाहिए ना। एपड़ी इरुकनो, वरे सीरा है इरुकनो, कभी बहुत कभी कम है, ये तो अच्छी नहीं है ना। सिल नेर नल्ला ऊक उत्साह सिल नमे इप्ली कूड़ा वरे सीरा इरुकनो इलिया। इसीलिए संगम युक्ति हर गड़ी उत्सव है। अब वरे सीरा इरुकनो अप्पडीना अदु ओवर सेकंड एना पन्नणो उत्सवते कोंडाडनो। संगम युगमे उत्सवम इलिया। ओवर नालुम तिरुनाल दा, ओवर नालुम उत्सवम दा। आगयाल एना पन्नणो, आगयाल ओवर नालु उत्सवते नींगा कोंडाडनींगना ओवर नालु ऊक उत्साह इरुकुम सीराग इरुकुम अदु कोरयामे इरुकुंद्र। அதனால சரி கொண்டாடணும்னா என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாள் எங்க கொண்டாட முடியும், ஒவ்வொரு செகண்ட் என்ன எங்க கொண்டாட முடியும்? பாபா சொல்றாரு, ஏதோ விசேஷ் மனோரஞ்சன் கேலியே மனாத்தே ஹே, கியூங்கி பிராமன் ஜீவன்மே அவர் கஹா ஜாக்கர் மனோரஞ்சன் மனாயங்கே, சென்டருக்கு வரணும் இல்லைன்னா மதுபனுக்கு போகணும். அதுதான் என்னது, உற்சாகம், ஊக்கம், உற்சாகம். அப்போ மதுபனுக்கு போனால என்ன ஆகுது, சென்டருக்கு வந்தா என்ன ஆகுது, ஊக்க உற்சாகம் இருக்கும் இல்லையா? அதுக்கு பாபா சொல்றார், வேற எங்க போக முடியும் பிராமணர்கள், வேற எங்க போவீங்க பக்கா, வேற எங்க பிராமணர்கள் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எங்க போவீங்க? ஊக்க உற்சாகமா இருக்கணும்னா என்டர்டெயின்மெண்ட், பொழுதுபோக்கு இருக்கணும் உலகத்துல, அப்படிதானே? ஏதாவது வந்து என்டர்டெயின்மெண்ட் இருக்கு, சினிமாவுக்கு போவாங்க, ரெஸ்டாரண்ட்ஸுக்கு போவாங்க, இல்ல ஹாலிடே மாதிரி எங்கேயாவது வெளியூர் போறாங்க, எக்ஸ்கர்ஷன் போறாங்க, இது மாதிரி பிக்னிக்கு இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்து கெட் டுகெதர் ஏதோ ஒன்று பண்ணுவாங்க இல்ல, அப்பதான் ஊக்க உற்சாகம். எங்கேயாவது போகணும்னா இன்னொரு நாலு பேரை கூப்பிடுவாங்க, தனியா ஒருத்தர் ரெண்டு பேர் போனா என்ன இல்லை உற்சாகம், எல்லாரும் நிறைய பேர் போனாதான் எப்படி இருக்கும், நல்லா கலகலப்பா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், எல்லாம் சேர்ந்து போகணும்னு விரும்புறாங்க. நான் நீங்க எங்க போறீங்க, மதுபன் போறீங்க, அவ்வளவுதான். மதுபனு போனா ஹில் ஸ்டேஷன், பட்டி பண்றீங்க, மதுபன் போனா ஹில் ஸ்டேஷன் இல்லையா? இப்போ பாவம் நீங்களாம் சாந்தி வந்து அவ்வளோதான், உங்களுக்கு அவ்வளோ ஹில் ஸ்டேஷன் எல்லாம் அனுபவம் ஆகாது. நாங்கள்லாம் போவோம்னா நல்லா என்ஜாய் பண்ணுவோம். பாண்டபவன் ஹில் ஸ்டேஷன், ஞான் சரோவர், அதை விட பாண்டபவனை விட ஞான் சரோவரில் தங்கியிருந்தோன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அது ஹில் ஸ்டேஷன் கணக்கு தான் அது, ஊட்டி கொடைக்கானல்ல போய் இருக்கிற மாதிரி தான். அதனால பாபா வந்து மதுபனுக்கு வருவீங்க, அதனால மது அதாவது பிராமணர்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னால வேற எங்கே போக முடியும், இங்கே தானே வரணும், இங்கே தானே வந்து கொண்டாடுவீங்க அப்படின்னா, மதுபனுக்கு தான் வந்து கொண்டாடுவீங்க. வேற எங்கே போனாலும் நம்ம சமைக்கணும், சாப்பிடணும், அதெல்லாம் கஷ்டம். மதுபனுக்கு போயிட்டா நிம்மதி இல்லையா, ரெடிமேடாக எல்லாம் என்ன ஆகும், கிடைக்கும். கஹா விசேஷ் சாகர்கே கினாரே பர் யா பகீச்சேமே கிளப் மே தோ நெஹி ஜாயங்கன்னா, அல்லது விசேஷமாக எங்கேயாவது பீச், கடற்கரை, விசேஷமாக ஏதோ கொண்டாடணும்னு சொல்லி கடற்கரைக்கு போவாங்க. அது மாதிரி நீங்களும் எங்கேயாவது கடற்கரைக்கு போவீங்களா, கார்டன், பூங்காவுக்கு போறீங்களா, இல்லை கிளப்பு, கிளப்புனா எல்லாரும் ஒன்று சேருவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, சாப்பிடுவாங்க, கொண்டாடுவாங்க, எல்லாரோட சோஷியலைசேஷன், நிறைய பேர் சேரும் போது தான் அது ஒரு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி ஒரு கிளப்புக்கு போவாங்க. அந்த கேம்ஸ் எல்லாம் இருக்கும், அதில் வின் பண்ணுவாங்க. யஹாஹி சாகர்கா கினாராபி, அதனால பாபா சொல்ல நீங்கள் எங்கே போக வேண்டாம், மதுபனுக்கு வந்தாலே எல்லாம் அடங்கிடுது, இங்கே வந்தாலே மதுபன் அப்படின்னாலே என்ன, கடற்கரை தானே, ஞானக்கடல், ஷிவ் பாபா வரக்கூடிய இடம், ஞானக்கடல், ஷிவ் பாபா இருக்கிறாருன்னா அது என்னது நமக்கு, கடற்கரை இல்லையா. பீச்சுக்கு போகணும், ரிஃப்ரெஷ் ஆகணும், குளிர்ந்த காற்று, எல்லையற்ற தன்மை. பீச்சுக்கு போனால் என்ன இருக்குது, ஒன்று குளிர்ந்த காற்று, அப்படியே அந்த கடலை பார்க்கும்போது மனமும் என்ன ஆகிடும், எல்லையற்ற ஒரு தன்மை வந்துடும், குளிர்ச்சி வருது இல்லையா. கடல்ல இன்னும் விளையாடினா இன்னும் என்ன ஆகுது, சந்தோஷம் வருது, ஊக்க உற்சாகம் வருது. என்ன சொல்லுவாங்க, ஊக்க உற்சாகம் இல்லை ஏதாவது நோய் இருக்குன்னா கடற்கரைக்கு போங்கன்னு சொல்லுவாங்க டாக்டர்ஸ். ஏன்னா அந்த காற்று, அந்த தண்ணீர், உப்பு தண்ணி, இதெல்லாம் என்ன பண்ணுது, நோயை வந்து எடுத்துருது. அது போல நம்ம கூட மாயாவனுடைய நோய் ஏதோ இருக்கு, ஊக்க உற்சாகம் குறைஞ்சிருக்குன்னா கடற்கரைக்கு போயிட்டா, மதுபன் போயிட்டா, பாபாவை சந்திச்சா என்ன ஆயிருது, கடற்கரையாகவும் இருக்கு, அதே நேரத்துல பூங்காவாகவும் இருக்கா, எல்லையற்ற கார்டன் மதுபன் இல்லையா. பாபா உருவாக்குன பூந்தோட்டம் அது. அப்போ அங்கே வெரைட்டி மலர்களை பார்க்குறோம். கார்டனுக்கு போனாலே என்ன, ஃப்ளவர் ஷோ பார்த்துருக்கீங்களா, ஃப்ளவர் ஷோ எல்லாம் வெரைட்டி ஃப்ளவர்ஸ் இருக்கும், இது நல்லா இருக்கும், அது நல்லா இருக்கு, ஐயோ இது பாரு அது பாருன்னு எவ்வளோ எல்லாத்தையும்
இல்லை தி பெஸ்ட் தான் எல்லாம் வச்சுருப்பாங்க, எவ்வளோ அழகாக இருக்குது, அதுக்கே எவ்வளோ நேரம் ஆகும் அந்த ஃப்ளவர் ஷோ பார்க்குறதுக்கு. அது போல் மதுபன் போனாலே நமக்கு என்ன இருக்குது, எவ்வளோ கிளாஸஸ், பாப்தாதா மில்லன் ஒன்று இருக்குது, அதே நேரத்தில் தாதிகளுடைய பாலனை, தாதிகளுடைய திருஷ்டி சங்கட்டன், அந்த கூட்டம் அவ்வளோ இருக்குது. ஒவ்வொரு மலர், ஒவ்வொருத்தரும் யார், பாபா உருவாக்குனா மலர்கள் அங்கே பார்க்கலாம், இவந்த இந்த ரோஸு, அந்த பூ, இந்த பூன்னு சொல்லி அவங்க கிளாஸஸ் எல்லாம் கேட்கும்போது எப்படி இருக்குது, ஊக்கம், உற்சாகம், நமக்கும் செய்யணும் அப்படின்னு வந்து தோணும். அது போல் பூங்காவாகவும் இருக்கும், அதே நேரத்தில் கிளப்பாகவும் இருக்குது. எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய பிராமணர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, ஒன்று சேருவாங்க இல்லையா. நாம தான் ஏதோ கடைப்பிடிக்கிற மாதிரி, நாம தான் என்னவோ கிளாஸ் போகிற மாதிரி இங்கே இருந்தால் கொஞ்சம் பேர் அப்படின்னு நினைவு. அங்கே பார்த்தா ஓ இவங்க இருக்காங்களா, ஓ இவ் நீங்கள் யாருன்னு அவங்களே கேட்டிங்கன்னா ஓ நீங்கள் நீங்களும் அப்படியே ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது எப்படி இருக்குது. அதுக்கப்புறம் புது புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, டைனிங் டேபிளில் உட்காந்து மதுபனுக்கெல்லாம் போனால் சும்மா உங்கள் ஊர்க்காரங்களோடையோடையே போகக்கூடாது, அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு புது ஃப்ரெண்ட்ஸே கிடைக்க மாட்டாங்க இல்லையா. எப்பயுமே யாரையாவது என்ன பண்ணணும், புதுசாக நீங்கள் யார் என்ன அப்படின்னு அவங்களோட பழக்கத்தை ஏற்படுத்தினா அவங்க அனுபவங்கள், புது அனுபவங்கள் கிடைக்கும். அந்த மாதிரிலாம் வந்து அது கிளப்பாகவும் இருக்குது, ஆடுறது பாடுறது. பாபா முன்னாடி ஆடுவோம் பாடுவோம், அதுக்கப்புறம் வந்து கொண்டாடுவோம். எல்லாம் டோலி எல்லாம் கிடைக்குது, எல்லாம் செய்கிறது இல்லையா, பிரம்மா போஜன் கிடைக்குது. கிளப்புன்னு வேறு என்ன, எல்லாரையும் சந்திக்கிறோம். அவங்க வந்து அவங்க பிஸ்னஸ்க்காக அது வந்து கார்டு கொடுத்துப்பாங்க, விசிட்டிங் கார்டு கொடுத்துவாங்க, பேசுவாங்க, என்ன இது கான்டாக்ட்ஸ். அது நமக்கு அந்த பிஸ்னஸ்க்கு, ஆன்மீக பிஸ்னஸுக்கு நமக்கும் தேவையில்லை. அவங்க அனுபவங்கள், நீங்கள் எப்படி ஞானத்துக்கு வந்தீங்க, நீங்கள் எப்படி இதெல்லாம் கடைப்பிடிக்கிறீங்க கேட்டால் நமக்கு என்ன ஆகும், அனுபவங்கள் அதிகமாகும். அதனால மதுபன் என்னவாயிருக்கு, கடற்கரையாகவும் இருக்குது, பூங்காவாகவும் இருக்குது, கிளப்பாகவும் இருக்குது. கிளப்புன்னா வேற எங்கேயோ போயிடுதுங்க, பிராமண கிளப். அது பாவம், அவங்க வந்து வெளிநாட்டில் குளிருக்கு குடிக்கிறாங்க பாவம், அது ஒன்றும் குறையே சொல்ல முடியுது. அந்த குளிருக்கு அவங்க குடிச்சே ஆகணும். இங்கே ஆமாம், இங்கேயும் ரோட்டரி கிளப், லயன்ஸ் கிளப் என்ன அதெல்லாம் கிளப் ஆனால் அந்த எண்ணமாக வருது. அவங்கெல்லாம் சேவை, சமூக சேவை செய்கிறவங்க. அதனால கிளப் அப்படின்னா ஒன்று சேர்ந்து உற்சாகமாக இருந்து செயல்படுறதுக்கு கிளப் அப்படின்னு. ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஐடென்டிட்டி கிடைக்கும் கிளப்பில் வந்தாதான். இவங்க வந்து ரொட்டேரியன், இவங்க லயன்ஸ் கிளப்பில் இருக்காங்க, லயன்ஸ் அப்படின்னு அந்த ஐடென்டிட்டி கிடைக்கும் உங்களுக்கு. நீங்களும் மக்களுக்கு செய்ய முடியும், மக்களுக்கு முன்னாடி வர முடியும், அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அது போல் நமது கூட என்னது, பிராமண கிளப். ஓஹோ நீங்களும் பிகேயா, எந்த ஊர் பிகே, நீங்கள் என்ன செய்கிறீங்க, என்ன சேவை செய்கிறீங்க அப்படிலாம் வந்து கிடைக்கிற இல்லையா, ஐடென்டிட்டி கிடைக்கும். ஸோ பிராமன் ஜீவன்க சுவாசை, ஆக பிராமண வாழ்க்கையினுடைய சுவாசம் எது, ஊக்கம் உற்சாகம். ஸ்வாஸ் கி கதி டீக் ஹைனா, பாபா கேட்குறாரு சுவாசம் எப்படி இருக்கு, சுவாசத்தினுடைய வேகம் நார்மலாக இருக்கா, செக் பண்ணியிருக்கீங்களா. ஆ ஆ, யார், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போல்லாம் ஆட்டோமேட்டிக் வந்திருக்கு பிபிஎல்ல செக் பண்ணுறதுக்கு, டாக்டர்கிட்ட போக தேவையில்லை. அது மாட்டிக்கிட்டு ஆன் பண்ணால், ப்ரெஸ் பண்ணால் என்ன ஆகிடும், அது எல்லாத்துக்குமே சுகர் பிபி எல்லாமே வீட்டில் என்ன பண்ணலாம், பார்த்துக்கலாம். ஏன் ஆக்சிஜன் இது இல்லை, கொரோனால எல்லாம் என்ன பண்ணும், ஆக்சிஜன் லெவலை பார்க்கறதுக்கு மேம் இது வரல. அது போல் பாபா வந்து உங்களுக்கு இதில் பார்த்துக்கிட்டே இருப்பீங்களா, அது அந்த காலம் அங்கே தான் போய் செக் பண்ணுறதுன்னு. இப்போ இங்கேயே ஆட்டோமேட்டிக் எல்லாமே இருக்கு. அதனால பாபா கேட்குறாரு அந்த வேகம் எப்படி இருக்கு, மேலும் கீழே இருக்கா, எப்படி இருக்கு. பாப்தாதா ஹர் பச்சேக்கோ செக் கர்த்தே, நான் செக் பண்ணிகிட்டே இருக்கிறேன், நீங்கள் செக் பண்ணுங்க, நான் செக் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் ஒவ்வொருத்தரையும் அப்படின்றார். ஏ கான்மே லகாக்கர் செக் நெய் கர்ணப்படுத்த, எங்கே பாபா என்ன காதலை மாட்டலையே. ஆமாம், ஸ்டெத்தஸ்கோப் வச்சுக்கிட்டு, இந்த கிராமத்துல எல்லாம் ஸ்டெத்தஸ்கோப் வச்சுட்டு பார்த்தா தான் அவங்களுக்கு வந்து ஓ டாக்டர் நம்மளை வந்து செக் பண்ணாங்க. ஸ்டெத்தஸ்கோப், இடுப்பு வலிக்கு ஸ்டெத்தஸ்கோப் வைக்க வேண்டிய அவசியம், உதாரணத்துக்கு சொல்கிறேன், இடுப்பு வலி கால் வலின்னா ஸ்டெத்தஸ்கோப் வச்சு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. கிராமத்தில் அதுக்கு டிகிரி டிகிரின்னு வாங்க, அவங்களுக்கு ஸ்டெத்தோஸ்கோப்ஸ் எல்லாம் தெரியாது இல்லையா, அதனால டிகிரின்னு சொல்லுவாங்க. இடுப்பு வலிக்குது, டாக்டர் டிகிரி வச்சே பார்க்கலன்னு வாங்க. கால் வலிக்குது, டாக்டர் டிகிரி வச்சே பார்க்கல, என்ன டாக்டர் இவர் அப்படின்னு வாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் பாவம் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி வச்சு பார்க்கலன்னு வச்சுட்டே இருப்பார். காதலே இருக்காது, அது கழுத்தில் தான் இருக்கும். ஆனால் அவருக்கு வந்து அவங்களுக்கு தெரியாது, வச்சு வச்சு பார்த்துருவோம், வச்சு பார்த்துட்டாங்க அப்படின்வாங்க. அது போல் பாபா வந்து நான் எல்லாம் காதலை மாட்டிக்கிட்டு வச்சு டெஸ்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, ஸ்டெத்தெல்லாம் வச்சு பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ எல்லாம் விஞ்ஞானத்தில் எல்லாம் என்ன வந்துடுது, ஆட்டோமேட்டிக் வந்துச்சு. அப்போ என்கிட்ட இருக்காதா, ஸ்கேன் நான் பண்ண முடியாதா,
சிடி ஸ்கேன் எம்ஆர்ஐ ஸ்கேன் இப்போதான் வந்திருக்கு. நான் எப்பயே உங்களை பார்த்தோன்னே ஃபுல்லாக என்ன பண்ணிடுவேன், ஃபுல் ஆத்மா ஸ்கேன். அது பாடி ஸ்கேன் தான், ஃபுல் பாடி ஸ்கேன். இங்கே பாபா உங்களை பார்க்குறாருனால ஃபுல் ஆத்மா ஸ்கேன், எந்த எக்யூப்மெண்ட்டும் தேவையில்லை, ம் பணமும் தேவையில்லை. தோ ஷிவ் ஜெயந்தி வ சிவராத்திரி தோனோமே தோனோங்கே ரகசிக்கோ அச்சி தரசே ஜான்கே ஹோன. ஆகையால் ஷிவ ஜெயந்தி மற்றும் சிவராத்திரி இரண்டினுடைய ரகசியத்தை வந்து நல்ல முறையில் புரிஞ்சுக்கிட்டீங்க தானேன்ற, ரெண்டும் ஒன்று தானே, ஷிவ ஜெயந்தி சிவராத்திரி. சிவ ஜெயந்தி நாம கொண்டாடுறதா, சிவராத்திரி பக்தர்கள் கொண்டாடுறதா. சிவ ஜெயந்தி அப்படின்னா பாபா வந்ததற்கான அடையாள், பாபாவின் வருகையை குறிக்கிறது சிவ ஜெயந்தி, குழந்தைகளின் வருகையை குறிக்கிறது சிவராத்திரி. அதாவது திரிமூர்த்தி சிவஜெய ராத்திரி, அதாவது எந்த அர்த்தத்துலன்னா சிவராத்திரி அப்படின்னு ஏன் சொல்கிறோம், நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் புதுசாக அப்படின்னா, அந்த சிவன் வந்து எப்போ உதிக்கிறாரோ சூரியன் போல, சூரியன் உதித்த உடனே என்ன ஆயிடுது, இருள் வந்து விலகிடுது. அதுபோல் ஞான சூரியன் உதித்த உடனே அறியாமை என்ற இருள் வந்து என்ன ஆயிடுது, விலகிடுச்சு இல்லையா. அப்போ நமக்குள்ள வெளிச்சம் வந்திருக்கா அப்படின்னா, நாம ஞான சூரியன், ஒளி கொடுத்த உடனே நான் யாராயிட்டேன், மாஸ்டர் ஞான சூரியன். எனக்குள்ள ஒளி வந்ததுன்னா எனக்குள்ள என்ன ஆகணும், உலகத்துல அந்த இருள் விலகிறது இருக்கட்டும் ஒரு பக்கம், எனக்குள்ள எனக்குள்ள அந்த ஞான வெளிச்சம் கிடைச்ச உடனேயே அறியாமை என்ற இருள் விலகி இருக்கா, அதுக்கு தான் வந்து சிவராத்திரின்னு சொல்றார். அதனால சிவ ஜெயந்தின்றது ஜஸ்ட் பாபா வர்றது பர்த்டே, சிவராத்திரி அப்படின்னா அவருடைய செயல், அவர் செய்ய வேண்டியது, அவர கடமையை வந்து குறிக்குது. அதனால ரெண்டு ரகசியம் தெரிஞ்சுக்கிட்டீங்க தானே. அவர் தூசரோங்கோபி ஸ்பஷ்ட சுனா சக்தே கியூங்கி பாப்கி ஜெயந்திக்கே சாத் ஆப்கி பே. இந்த ரகசியத்தை நீங்க மற்றவங்களுக்கும் சொல்லலாம். என்னுடைய பர்த்டே இன்னைக்கு சொல்றதுல என்ன இருக்கு, நான் பிறந்த என்னுடைய பிறந்த நாள், பாபா வந்தார் எனக்கு நீ ஆத்மான்னு சொன்னார், அதான் என்னுடைய பிறந்த நாள் அப்படின்னு வந்து சொல்றதுல என்ன இருக்கு, நல்லா தெளிவா உங்களால புரிய வைக்கவும் முடியும். யாத்கார் தோ பக்த லோக்பி படி பாவனாசே மனாத்தே, சிவராத்திரி பண்டிகையை பக்தர்கள் எவ்வளோ உணர்வு பூர்வமாக வந்து கொண்டாடுறாங்க. சிவராத்திரினால எவ்வளோ பாவனை இருக்கு, எவ்வளோ நல்ல ஒரு உணர்வுகளில் கொண்டாடுறாங்க. லேக்கின் அந்தர்யேகே, ஆனால் என்ன வித்தியாசம் நீங்கள் கொண்டாடுறதுக்கும் அவங்க கொண்டாடுறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, வ சிவராத்திரி ஹர் சால் விரத ரக்தே, சிவராத்திரி அப்படின்னாலே அவங்க என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு வருடமும் விரதம் இருக்கிறாங்க இல்லையா. சிவராத்திரினால எதுவுமே அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க, சிவராத்திரினால விரதம் இருப்பாங்க. அவர் ஆப்தோ, நீங்க என்ன செய்றீங்க, நீங்க என்ன செய்றீங்க, போக வச்சு சாப்பிட்றீங்களா. பாபா அழகா சொல்றாரு, நீங்க என்ன செய்றீங்கன்னா பிக்னிக் கர்த்து. அதாவது எந்த அர்த்தத்துல பாபா சொல்றாருன்னா, முந்தையெல்லாம் வந்து ஓம் சாந்தி பவன் கட்டுறதுக்கு முன்னாடி பாண்டவ பவனில் பாபா மீட் பண்ணுவோம் இல்லையா, அப்போ எல்லாம் ரெண்டு சிவராத்திரி நான் போயிருக்கேன், பாண்டவ பவனில் ரெண்டு சிவராத்திரி அட்டெண்ட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பாபா இருக்கும் போதே எல்லாருக்கும் பிக்னிக் பிளேட் கொடுத்துருவாங்க, கொண்டாடுங்க பாபா கூட, பாபாவுடைய பர்த்டே உங்களுடைய பர்த்டே, பாபா முன்னாடியே ரெண்டு பேரும் வந்து பாபாவை கூட்டுவாங்க, நீங்களும் சாப்பிடுங்கன்னு எல்லார் கையிலையும் பிக்னிக். எனக்கு தெரிஞ்சு பேல்பூரி கொடுத்தாங்க, பேல்பூரியும் ஜாமுன் குலாப் ஜாமுன் சமோசா எல்லாம் வந்து கொடுத்தாங்க, பாபாவும் உட்காந்துருக்காங்க, நாங்களும் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதனால பாபா வந்து பக்தர்கள் வந்து அங்கே வந்து விரதம் இருக்கிறாங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஆனால் நீங்கள் பாருங்கள், பகவானை சந்திக்கிறீங்க சிவராத்திரிக்கு, நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்க, பிக்னிக்கு கொண்டாடி, பாபாவோட நீங்கள் பிக்னிக் கொண்டாடிட்டுருக்கீங்க. போகிறவில்ல இங்கிருந்து ஒரு முறை நல்லா அழகாக 81 நினைக்கிறேன், வெளியில் முற்றத்தில் பாண்டபவன் முற்றம் இருக்குல்ல, கூட்டம் அதிகம், அந்த மெடிடேஷன் ஹாலில் கொள்ளலை, வந்திருக்கிறவங்க கொஞ்சம் அதிகம், அப்போ ஓம் சாந்தி பவன் இல்லை, அந்த பாண்டவ பவன் முற்றத்தில் அந்த ஆஃபீஸ் ரூம் இருக்கு இல்லை, இப்போ எல்லோரும் சேர் போட்டு உட்காந்துருப்பாங்களே, அந்த இடத்துல பாபா வந்தார். இப்போ மூணு பக்கமும் உட்கார வச்சாங்க, இந்த பக்கம் வந்து மெடிடேஷன் ரூம்லேருந்து கொஞ்சம் இடம், அந்த பக்கம் சாந்தி ஸ்தம்புக்கு போகிற இடத்துல கொஞ்சம் கேப் இருக்கு இல்லையா அங்கே, அதுக்கப்புறம் இந்த பக்கம் அந்த கேட்டு வரைக்கும் பந்தல் எல்லாம் போட்டு, இதுதான் பிக்னிக். வெளியில் வந்து பாபாவோடு நாங்கள் பிக்னிக் கொண்டாடணும், மெடிடேஷன் ஹால்லையும் கொண்டாடி இருக்கிறோம், வெளியிலையும் கொண்டாடி இருக்கிறோம். அதுக்கு பாபா சொல்கிற, அவங்க விரதம் இருக்கிறாங்க, ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பிக்னிக்கை வந்து கொண்டாடுறீங்க, ஏன் தப்பு இல்லையா,
தப்பு இல்லையா? சிவராத்திரி அன்னைக்கு போய் சாப்பிடலாமா? ஞான ரீதியா சாப்பிடலாம். எப்பயுமே அதாவது என்ன அப்படின்னா, உணவுக்கும் உணர்வுகளுக்கும் கனெக்ஷன் இருக்கு. நல்லா சாப்பிட்டுட்டு நீங்க எல்லாம் யோகா பண்ணவே முடியாது. அமிர்த வேளை யோகா நல்லா வருதா? கொஞ்சம் ஈவினிங் நல்லா தூக்கம் இல்லைன்னா அமிர்த வேளை யோகா நல்லா இருக்கு. அதே மாதிரி ஈவினிங் யோகா எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. ஏன்? வயிறு காலியா இருக்கு. நீங்க நல்லா சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா என்ன ஆகும்? உணர்வுகள் மாறும். ஏன்னா சாப்பாட்டினுடைய தன்மை அந்த மாதிரி இருக்கு. அந்த காலத்துல இருந்தே தவம் பண்ணணும் அப்படின்னா உண்ணாவிரதம் இருப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க இல்லையா. வயிறு காலியா இருந்தால்தான் மூளை வேலை செய்யும். இல்லைன்னா என்ன ஆகும்? பிளட் எல்லாம் கீழே வந்துடும், மூளை வந்து வேலை செய்யாது, வயிற்றுக்கு வந்துடும். அதனால மலைக்கு போறவங்கள கூட என்ன பண்ணுவாங்க இல்லையா, எல்லாமே அந்த வெறும் வயிற்றுல செய்யக்கூடிய பழக்கம்ன்றது இருக்கு. அதுபோல சிவராத்திரி அன்னைக்கு ஃபுல் டே, தீபாவளிக்கு கூட நிறைய பேர் என்ன செய்வாங்க, தீபம் பார்த்துட்டு தான் சாப்பிட்றாங்க, ஃபுல் டே விரதம் இருக்கிறாங்க. ஏன் இல்லையா? கடவுளை நினைக்க முடியும், நல்ல சிந்தனைகள் வரும், நல்ல உணர்வுகளில் இருக்க முடியும். அதுக்காக தான் வந்து செய்வாங்க. அதனால பாபா வந்து என்ன சொல்கிற, அவங்க வந்து விரதம் இருக்கிறாங்க, நீங்கள் பிக்னிக் கொண்டாடுறீங்க, அதுக்கான காரணத்தை சொல்கிறார் இல்லையா. ஆப் சப்னே ஜனம் தேஹி சதா கால் கெலியே, அர்த்தாத் சம்பூர்ண பிராமண் ஜீவன் கெலியே ஏக் பார் விரத தாரன் கர்லியா. ஏன்னா நீங்கள் எப்போ ஜென்மம் எடுத்தீங்களோ, ஜென்மம் எடுத்ததுமே, பிராமண பிறவி எடுத்ததுமே, சதா காலத்திற்காக அப்படின்னா சம்பூர்ண வாழ்க்கை, இந்த வாழ்க்கை முழுவதுக்கும் நாம வந்து இப்படிதான் இருப்பேன், நான் விரதம் இருப்பேன் அப்படின்னு ஒரு முறை நீங்க வந்து என்ன பண்ணிட்டீங்க, அந்த விரதம் இருப்பேன்னு சொல்லிட்டு அதை அனுசரிக்க ஆரம்பிச்சிட்டீங்க இல்லையா. அதனால என்ன ஆயிடுத்து, ஒவ்வொரு வருஷமும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றார். உனோங்கா ஹர் சால் விரத ரத்னா படுத்தாஹே ஆப் சபி பிராமண் ஆத்மான ஜனம் லேத்தேஹி விரத்து லேலியா. அவங்க ஒவ்வொரு வருஷமும் அந்த விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனா பிராமண ஆத்மாக்கள் ஜென்மம் எடுத்ததுமே என்ன பண்ணிட்டீங்க, விரதம் வந்து எடுத்துட்டீங்க. கி ஹம் சதா பாப் சமான் சம்பன் அவர் சம்பூர்ண் ரஹேங்க. எந்த விரதம்? எல்லையற்ற விரதம். அவங்க வந்து சாப்பாட்டை விடுறாங்க அவ்வளோதான் இல்லையா. ஆனால் இங்கே பாபா நமக்கு என்ன விரதம் எடுக்க வச்சுட்டாரு, நம்ம என்ன எடுத்துட்டோம், நம்ம தந்தைக்கு சமமாக நிரம்பியவர்களாக முழுமையானவர்களாக ஆகவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டோம், உறுதிமொழி எடுத்துக்கிட்டோம். ஏ பக்கா விரத்து இல்லையானா, உறுதியான விரதம் எடுத்திருக்கீங்க இல்லையா. யா தோடா கச்சா, இல்லை கொஞ்சம் கொஞ்சம் பக்குவம் இல்லாமல் இருக்கா? விரதம்னா விரதம்தான். நான் வந்து சாப்பிட மாட்டேன் சில நேரத்தில் அப்படிதான், நம்ம சாப்பிட மாட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சாப்பிடுங்க, இன்னைக்கெல்லாம் சாப்பிட மாட்டோம் கொஞ்சம் சாப்பிடுங்க. அது என்ன கொஞ்சம் சாப்பிட்றது, போயிடுச்சு. கொஞ்சம் சாப்பிட்டா என்ன ஆயிடுது, விரதம் போயிடுச்சு. ஆமாம், முஸ்லீம்ஸ் வந்து எச்சு கூட முழுங்கக்கூடாது. ரம்ஜான் நோன்பு யார் இருக்காங்களோ, விரதம் யார் இருக்காங்களோ, அடிக்கடி அவங்க பாத்ரூம் போனால் பெரியவங்க திட்டுவாங்களா, அப்போ நீ எச்ச முழுங்குற, அதான் அடிக்கடி பாத்ரூம் போகிற. உண்மையான விரதம் அப்படின்னா தண்ணீரும் குடிக்கக்கூடாது, பாத்ரூமுக்கும் போகக்கூடாது. அப்போ தான் தன்னை மறந்து பாபாவை நினைக்க முடியும். எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு பாபா பேசிட்டு இருக்காங்கன்னு இங்க சில பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாவம், எதற்கு, யாருக்கு அந்த சாப்பிட்றதுக்கு பர்மிஷன்? முந்தையெல்லாம் சாப்பிட மாட்டாங்க யாரும். யாருக்கு வந்து பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா, அவங்க மேல இருந்து வராங்க இல்லையா, ஃபாரினர்ஸ் மேல இருந்து வருவாங்க, ரிட்டர்ன் போறதுக்குள்ள அவங்க லேட் ஆயிடும். ஃபாரினர்ஸ் வந்து எப்பயுமே அந்த 6 மணிக்குள்ள அவங்களுடைய சப்பர் டைம், டின்னர் எல்லாம் கிடையாது, சப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த 7 மணிக்குள்ள அவங்க சாப்பிட்டணும். அது அவங்களுக்கு பழக்கம், அதுக்கு மேல சாப்பிட்டா அவங்களால முடியாது, அவங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால அங்கே போய் ஞான சரோவருக்கு போயிடல, அந்த போகிறதுக்குள்ள நைட்டு பாபா, அப்போ முந்தையெல்லாம் 10 மணி, 11 மணி, 11:30 வரைக்கும் பாபா இருப்பார். அதுக்கு மேலே போய் பாவம் எங்கே சாப்பிட்றதுன்னு சொல்லி அவங்களுக்கு சாண்ட்விச் வந்து பேக் பண்ணி கொடுத்தா, அதை பார்த்துட்டு இங்கே வந்து டீயை குடிச்சிட்டு 5:30 வந்து உட்கார்றவங்க கூட என்ன பண்ணுறாங்க, இதை கையில் கொண்டு வந்து வச்சுக்கிறேன். நாங்கள் இது வரைக்கும் வந்து தண்ணி பாட்டில் கூட வச்சிருப்போம், ஆனால் குடிக்கிறது இல்லை, வச்சிருப்போம் எமர்ஜென்சிக்கு. அதுனா எனக்கு தெரிஞ்சு நான் தண்ணீர் கூட பாபா முன்னாடி
அல்லது அந்த நேரத்துல எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வந்து உட்காரணும். அதுக்கப்புறம் வந்து அந்த நேரத்துல என்னத்துக்கு கொஞ்ச நேரம் தான் பாபா முன்னாடி இருப்போம். அந்த வைப்ரேஷன்ஸ்ல அந்த திருஷ்டியில இருக்க அந்த சிந்தனையில இருக்க வேண்டியதானே. சிந்தனையே மாறணும். ரிஷி முனிவர்கள் வந்து உட்கார்றாங்கன்னா வெறில கூட வந்து மறுத்து போச்சுன்னா அவங்க என்ன நினைப்பாங்களா? சாட்சியா பார்ப்பாங்களா? அந்த வெறில் மறுத்து போச்சுன்னு சரி பண்ண மாட்டாங்களா? சாட்சிய மறுத்திருக்கு மறுத்திருக்கு, சரி நான் என்ன செய்யணுமோ அது செய்யணும். அது இழுக்கக்கூடாது, அது விரல் கூட அசையக்கூடாது. இதுக்கு தான் அவங்க தவம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க இல்லையா. நம்ம அவ்வளோ பண்ணலன்னா அட்லீஸ்ட் சிந்தனை மாறக்கூடாது இல்லையா. ஒரே சிந்தனையில் இருக்கணும். சாப்பிட்டோடனே என்ன ஆகிடும்? சாப்பிடுவாங்க, அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க இல்லையா. சரி அவங்க கொடுக்குறாங்களே நம்ம கொடுக்குறோம், இப்படியே என்ன ஆயிட்டு இருக்கு? இது நல்லா இருக்குன்னு தோணுது, இது எப்படி பண்ணாங்க அவங்க கேட்கணும். இவன் எந்த ஊர் தெரியல, எத்தனை எண்ணங்கள். ஓ இவங்க இதெல்லாம் சாப்பிட்றாங்களா, எத்தனை எண்ணங்கள். பரவாயில்லையே நல்லா இருக்கு இல்லையா. கொடு அதான் இவங்க சாப்பிட்டாங்க, பக்கம் அக்கம் பக்கம் கொடுப்பாங்க தானே, சும்மா அவங்களா சாப்பிடுவாங்க இல்லையா. அதனால நல்ல ஒரு யோகியா இருந்தா அடுத்த பாபா மீட்டுக்கு எல்லாம் போறீங்கன்னா என்ன பண்ணணும்? முடிஞ்சா காலையிலேருந்து விரதம் இருங்க, உயிரா போயிட போகுது, விரதம் இருங்க, வாரத்துல ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருங்க. முடியுமா முடியாதா? சும்மா எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதா. விவேகானந்தரை கேட்டாங்களாம் வெளிநாட்டு தாய்மார்கள் வந்து, விவேகானந்தரை கேட்டு உங்க ஊர்ல உங்க நாட்டுல தாய்மார்கள் நிலைமை என்ன, அவங்க எப்படி இருப்பாங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக, தாய்மார்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு விவேகானந்தரை கேட்டார். அதுக்கு விவேகானந்தர் பதில் சொன்னார், எங்க ஊர்ல தாய்மார்கள் நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு சமையல் அறையே கோவில், சமையல பூஜை அப்படின்னாங்க. சமையல் அறைக்குள்ளேயே ஃபுல்லா காலையிலேருந்து மூணு வேளையும் சமைக்கிறாங்க, சமையல் அறைக்குள்ளேயே இருக்கிறாங்க, சாப்பிட்றது தான் பூஜை. சமைக்கிறது சாப்பிட்றது கொடுக்கறது இதுதான் அவங்களுக்கு பூஜை, அதை தாண்டி எதையும் சிந்திக்க மாட்டாங்க. அந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்க இப்பவும் சொல்லுவாங்க, பாவம் இந்தியாவில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் பாவம் உமான்வாங்க. என்ன பாவம்னா மூணு வேளை சமைக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. மூணு வேளையும் கிச்சனில் இருக்கும், மூணு அவங்க ஒரு வேளை தான், ஒரு வேளை தான் சமைப்பாங்க. அது அவங்க விருப்பம், ரெண்டு வேளை ஒரு வேளையே சலாடு அது இதுன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஜூஸுன்னு சாப்பாடு ஒரு வேளை தான் ஒழுங்காக சாப்பிடுவாங்க. ஒன் மீல் எ டே அவ்வளோதான். இப்படி அதுக்கு பாவம் இந்தியா பெண்கள் பாவம், மூணு வேளையும் கிச்சனில் இருக்காங்க. அதை விட வந்து பிரதர்ஸை பார்த்து என்ன சொல்லுவாங்க, ஐயோ இந்தியாவில் பிரதர்ஸ் ரொம்ப பாவம், என்ன ஒரு ஆள் சம்பாதிக்கிறாங்க, எட்டு பேர் உட்காந்து சாப்பிட்றாங்க, அவங்கவுங்க சம்பாதிச்சுக்க வேண்டியதானே. பாவம் ஒரு ஆள் சம்பாதிக்கிறது, அக்கா தங்கச்சிக்கு செய்கிறாங்க, இப்போ குழந்தைங்களுக்கு செய்கிறாங்க, மனைவிக்கு செய்கிறாங்க, அப்பா அம்மாவுக்கு செய்கிறாங்க, இன்னும் யார் யாருக்கோ செய்கிறாங்க, இதெல்லாம் என்னன்னு கேட்குறாங்க அவங்க. இதெல்லாம் அது இல்லவே இல்லவே இல்லை. அவங்கவுங்க சம்பாதிக்கணும், அவங்கவுங்க வந்து இருக்கணும் அப்படிலாம் அவங்க கான்செப்ட் வேறு, நமது வேறு, நம்ம கலாச்சாரம் வேறேன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு சில காரணங்கள் இருக்குது, சமைச்சிங்க கொடுத்தீங்கன்னு தான் எல்லாரையும் நீங்களும் திருப்தியாக இருக்க முடியும், மற்றவங்களை திருப்திப்படுத்த முடியும். பட் அது எங்கேயோ போய் இப்போ என்ன இருக்குது, நிறைய நீங்கள் சமைச்ச உணவெல்லாம் சாப்பிட சாப்பிட என்ன ஆயிட்டு இருக்கீங்க? எனர்ஜி கிடைச்சிட்டு இருக்கா, எனர்ஜி போயிட்டு இருக்கா, என்ன ஆயிட்டு இருக்கு? ஆல்ரெடி அந்த ஃபுட்டில் எந்த எனர்ஜி இல்லை, பெஸ்டிசைட்ஸு ஃபர்டிலைசர்ஸு பூச்சி மருந்து உரம் கண்டது எல்லாத்தையும் போட்டு அது என்ன பண்ணிட்டுருக்காங்க, அதில் ஒரு சத்து இல்லை. அதுக்கப்புறம் அதை நீங்கள் வேக வச்சிங்க, குக்கரில் வேக வச்சிங்க, ஃப்ரை பண்ணீங்க, டீப் ஃப்ரை பண்ணீங்க, அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க, அதுக்கப்புறம் அது மறுநாள் வந்து என்ன பண்ணீங்க, சூடு பண்ணீங்க, அதில் உப்பு ஸ்பைசஸ் எல்லாம் நிறைய போட்டிங்க இல்லையா, அதை சாப்பிட்டீங்க. இப்போ அது எனர்ஜி கொடுக்குமா என்ன கொடுக்கும், உங்களுக்கு இருக்கிற எனர்ஜியை எடுத்துக்கும். அதை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்கிற எனர்ஜி என்ன பண்ணும், எடுத்துக்கும். அதனால தான் அந்த காலத்தில் இருந்த பக்தி மார்க்கத்தில் உணவு கட்டுப்பாடுன்றதை வச்சிருக்காங்க. இறைவனை நினைக்கணும், தவம் பண்ணணும்னா அட்லீஸ்ட் அந்த சாமி கும்பிடுற வரைக்காவது எதுவும் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்காங்க இல்லையா. அமாவாசை கும்பிடுறவங்க சரி எல்லாருமே சரி என்ன பண்ணுறாங்க, கும்பிடுற வரைக்கும் மேக்சிமம் என்ன பண்ண மாட்டாங்க, விரதம் இருப்பாங்க. எதுக்கு, காரணம் இல்லாமல் பண்ண மாட்டாங்க இல்லையா. அதனால பாபா வந்து முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும்,
என்ன பண்ணணும், உணவை கட்டுப்பாடு வேக வச்சது அதெல்லாமே கொஞ்சம் வந்து குறையுங்க, போதும். நோயிலிருந்து விடுபடுங்க, ஆரோக்கியமாக இருந்து முயற்சி செய்யுங்க, பாபாவை நினைங்க. இல்லைனா ஃபுல் சிந்தனை என்ன இருக்கும், சாப்பாடு சாப்பாடு என்ன செய்யணும், என்ன செய்யணும், என்ன சமைக்கணும், என்ன சமையதாக என்ன வாங்கிட்டு வரணும், இதே சிந்தனையில் அரை நாள் போயிடும். மீதி அரை நாள் உடம்பு வலி உடம்பு வலி, டயர்டு டயர்டு, மீதி என்ன முயற்சிக்கு என்ன நேரம். அதனால அந்த மாதிரி பக்தர்கள் இருக்காங்க. நீங்கள் வந்து அந்த விரதம் இருக்கணும், ஆனால் நமக்கு பாபா முழு சம்பூர்ண நிலை அடையணும், சம்பன்ன நிலை அடையணும் அப்படின்னா அதுக்கும் உணவு விஷயத்தில் என்ன இருக்கணும், அதாவது சரீரம் ஆரோக்கியமாக வச்சிருந்தா தான் முயற்சி செய்ய முடியும் அப்படின்னா அப்போ அது உணவு தானே கனெக்டடு. அப்போ நாம் அதுலேயும் கரெக்டாக இருந்து என்ன பண்ணணும், சரீரத்தை பார்த்துட்டா தான் முயற்சி செய்து அந்த நிலையை வந்து அடைய முடியும். ஏ பக்காவிரத்தில் யகை வத்தோட கச்சா ஜப ஆத்மா ஒரு பரமாத்மா க சம்பந்த் அவினாஷி ஹை தோ விரத்துபி அவினாஷி ஹைனா. அவங்க ஒரு நாள் இருக்கிறதுனால ரொம்ப கரெக்டாக என்ன பண்ணுறாங்க இருக்கிறாங்க. நமது வந்து வாழ்நாள் ஃபுல்லும் இருக்க வேண்டிய விரதம் இல்லையா, ஏன்னா நம்முடைய சம்பந்தம் எப்படிப்பட்டது, ஆத்மா பரமாத்மாவுடைய சம்பந்தம் அழியாத சம்பந்தம், ஆகியல விரதமும் எப்படி இருக்கணும், அழியாத விரதம். துனியாவாலே சிர்ஃப் கான் பான்கா விரத் ரக்தை, உலகத்தில் அவங்க அந்த உணவு விஷயங்களில் மட்டும்தான் என்ன பண்ணுறாங்க, எண்ணங்களுக்கு என்ன வைப்பாங்களா இல்லையா தெரியல, உபவாசம் அதுக்கு பேர், உண்ணாவிரதத்துக்கு பேர் சம்ஸ்கிருதத்தில் உபவாசம் இல்லையா. அதில் ரெண்டு அர்த்தம் இருக்கு, உபவாசம்னா வயிற்றுக்கு எதுவும் கொடுக்கக்கூடாது, ரெண்டாவது உப அப்படின்னா அருகில், வாசம் என்றால் வசிக்கணும், அருகில் வசிக்கணும். யாருடைய அருகில் வசிக்கணும், மனம் இறைவனுடைய அருகில் இருக்கணும், அதுக்காக தான் உபவாசம். சமையலை இன்னைக்கு இல்லை நான் சாப்பிடவே கூடாதுன்னா என்ன சிந்தனை வரும், இதை சமைக்கணும், இதை வாங்கணும், இது எப்படி பண்ணும், இன்னைக்கு என்ன பண்ணலாம், எந்த சிந்தனை இல்லை. அப்போ அந்த சிந்தனையே என்ன பண்ணணும், அதுக்கு தான் அந்த மாதிரி பண்ணுறாங்க. இசேபி கியா சித்ஹோதாஹே, அப்போ வந்து அந்த பக்தர்கள் வந்து அந்த விரதம் இருக்கிறாங்க, உணவு சாப்பிட்றதில்லை, அந்த விரதம் இருக்கிறாங்கன்னா அதில் என்ன நிரூபணம் ஆகுது, ஆப்னே பிராமண் ஜீவன்மே சதா கேலே கான் பான் காபி விரத்தில் இயாகைனா, பிராமண வாழ்க்கையில் நீங்கள் சதா காலத்திற்கும் உணவு விஷயத்தில் விரதம் இருக்கிறீங்க தானே, எடுத்திருக்கீங்க தானே, விரதம் எடுத்திருக்கீங்களா, மேற்கொண்டிருக்கீங்களா, பிராமண வாழ்க்கையில் சதா காலத்திற்கும். நான்வெஜ் சாப்பிட்றாங்கன்னு அவங்க என்ன பண்ணுறாங்க, புது ஆத்மாக்கள் பழைய ஆத்மாக்கள் எல்லாருமே இருக்கீங்க, அவங்கவுங்க முயற்சி அவங்கவுங்களுக்கு சக்திக்கு ஏற்ற மாதிரி, பட் இருந்தாலும் ரூல் என்ன தெரிஞ்சிருக்கணும் இல்லையா, நான்வெஜ் விட்டோன்னா சதா காலத்துக்காக என்ன பண்ணுறோம், விட்டுடுறோம். அதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டுனா அதுவும் சதா காலத்துக்காக என்ன பண்ணுறோம், விட்டுறோம். அதுவும் என்ன பண்ணுது, சொல்லுவாங்க வெங்காயம் அரையும் போதே கண்ணில் தண்ணி வருதுன்னா வயிற்றுக்குள்ளே போனால் அது எவ்வளோ வந்து ஆசிட்டை வந்து என்ன பண்ணுது இல்லையா, அதெல்லாம் வந்து தெரியாது. அப்போ வெங்காயம் வதக்கிறதுக்கு மட்டும் என்ன பண்ணணும், எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும், அப்போ எவ்வளோ எண்ணெய் உள்ளே போகுது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எதுவும் யோசிக்க வேண்டாம். என்ன நிறைய பேர் கேட்பாங்க, பூண்டில் எல்லாம் மெடிசினல் வேல்யூஸ் நிறைய இருக்கே இல்லையா, இவ்வளோ மெடிசினல் வேல்யூஸ் அது, அதில் அவ்வளோ தினம் ஒரு பூண்டு அந்த பல் சாப்பிட்டாலே போதும் அப்படின்னு, அப்படி சாப்பிட்றவங்களுக்கு கூட நோய் வருது, அப்படி சாப்பிட்றவங்க தானே ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவங்க எல்லாம் வெங்காயம் பூண்டு சாப்பிடாதவங்க நான்வெஜ் சாப்பிடாதவங்க மட்டும்தான் போகிறாங்களா, எல்லாம் சாப்பிட்றவங்க தான் போகிறாங்க. அதனால பகவானுடைய கட்டளை இல்லையா, அதை கடைப்பிடிச்சா என்றைக்கும் நம்ம எப்படி இருப்போம், நல்லா இருப்போம். இது அதுன்றதெல்லாம் வேற எண்ணமே வரக்கூடாது. அதனால அந்த உணவு விஷயங்களில் கட்டுப்பாடுன்றது இருக்கணும். இனி இதையும் சேர்த்துக்கோங்க, பிஸ்கெட்டு ஜூஸு இதெல்லாம் ஓகேயா, பிஸ்கெட்டு ஜூஸ் எல்லாம் ஓகேயா. இப்போ எல்லாம் மினரல் வாட்டர் கூட நம்ம வீட்டு தண்ணீரை விட நல்லா இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ வந்து கண்ட இடத்துல கண்ட தண்ணி சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக பாட்டில் மினரல் வாட்டர் வாங்குகிறோம், இருந்தாலும் வீட்டு தண்ணீரை விட மினரல் வாட்டர் கம்மி. அதனால பாபா வந்து விரதம் அப்படின்னா எல்லாமே நாம கூட என்ன பண்ணணும், ஸ்தூலத்துல கூட வந்து என்ன பண்ணணும், விரதம் இருக்கணும்,
ये भी फ्री है कि खाना पीना जो भी चाहे काले नेतिक और बुक படிச்சிட்டு இருந்தேன் அதுல வந்து உணவு விஷயங்கள் பற்றி நம்ம பிகே புக் தான் நிர்மல் சாந்த் நிர்மலா தீதி வந்து சொல்லியிருக்காங்க அவங்க ஃபாரின்ல போயிருக்காங்க என்னைக்கோ பிஸ்கட் சாக்லேட் நான் சாப்பிடல அப்படின்றாங்க எல்லாம் அது யார் யார் செய்திருப்பாங்க அதெல்லாம் நம்ம வந்து வெளியில வேண்டாம்னா வேண்டாம் அதுக்கப்புறம் என்ன பிஸ்கட் அதுக்கப்புறம் என்ன சாக்லேட் அதுக்கப்புறம் என்ன பிரெட் நாங்கள் சேமியா கூட பாபா காலத்துல சேமியா வெளியில வாங்க மாட்டாங்களாம் யக்ஞத்துல செய்த சேமியா மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா ஒன்னொன்றுமே வந்து ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றோம் இதை பார்த்துட்டீங்கன்னா நீங்க சாப்பிட மாட்டீங்கன்னு நம்ம வந்து சிலதெல்லாம் பார்த்ததில்லை பேரிச்சப்பழம் இதெல்லாம் எங்க வைப்பாங்க எங்க காய வைக்கிறாங்க எப்படி செய்யறாங்கன்னா நீங்க சாப்பிட மாட்டீங்க அப்படின்வாங்க ஏதோ அந்த மாதிரி வத்தல் சரி அந்த வெளியில கிடைக்கக்கூடிய அப்பளம் சரி அதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த செய்யற விதமும் காய வைக்கிற ரொம்ப அன்ஹைஜீனிக் சொல்றாங்க அவங்க நிர்மலா தீதி சொல்லுவாங்க இந்தியால ஒரு ரூலே கிடையாது அதாவது இந்த ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணுறதுன்னு கிடையாது செய்கிறவங்க அவங்களுடைய ஹைஜீனிக் மெத்தட்ஸ் எதுவுமே இல்லை ஃபாரின்லாவது இப்படி இருக்கணும் க்ளவுஸ் போடணும் தலையில் அது இது போடணும் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இந்த ஹெல்த் இப்படி இருக்கணும் அவங்க தான் செய்யணும் அப்படிலாம் இருக்குது இந்தியாவில் அதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது ரூல் யூஸ் கிடையாது அப்படியே ரூல் வச்சாலும் பணம் கொடுத்துட்டு யார் என்ன பண்ணாலும் ஃபுட் கலர்ஸே சொல்லுவாங்க ஃபுட் கலர்ஸ் எல்லாம் எவ்வளோ வந்து அதில் இது இருக்குது கெமிக்கல்ஸு விஷம் இருக்குது விஷம் தெரிஞ்சே எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க அது போல அதெல்லாம் விட்டாலே நல்லதுன்றாங்க அதில் வெறும் சுகர் தான் அந்த வெளியில வாங்குற ஜூஸ்லாம் என்ன இருக்கு வெறும் சுகர் தான் இருக்கு அந்த ஹார்லிக்ஸும் சரி எதுவும் சரி எல்லாத்துலேயும் என்ன இருக்கு அதெல்லாம் தேவையா அப்படின்றாங்க அதனால பாபா வந்து உணவு விஷயங்கள் ஸ்தூல உணவு சூக்ஷ்ம உணவு எல்லாமே என்ன பண்ணணும் விருதா இருந்தால்தான் நம்ம சம்பன்ன நிலை சம்பூர்ண நிலை அடையும் உணர்வுகள் நல்லா இருக்கும் உணர்வுகள் நல்லா இருக்கும் போது முயற்சி நல்லா செய்ய முடியும் முயற்சி செய்தால் சம்பூர்ண நிலை அடைய முடியும் கனெக்ஷன் கண்டிப்பா இருக்கு இல்லாமே இல்லை கி ஃப்ரீ ஹே கானா பீனா பி ஜோ சாஹே காலே அதனால உணவு விஷயங்கள்ல விரதம் இருக்கணும்னு தெரியுதா உங்களுக்கு இல்லை பரவாயில்லை ஃப்ரீ எங்கேயாவது வெளியில போனா சொந்த மாதா சொந்த சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா சிஸ்டர் அவங்க குமாரி தான் சமைச்சாங்க சில பேர் சொல்லுவாங்க குமாரி அவங்க வீட்டில் கன்னியா இருந்தா சிஸ்டர் கன்னியா தான் சமைச்சாங்க சாப்பிட்டேன் இல்லை யாரோ விதவை இருந்தாங்க சமைச்சாங்க அவங்களாம் விகாரி இல்லை இல்லை சாப்பிட்டோம் விகாரி இல்லாமல் இருக்கலாம் அவங்களுக்கு என்ன பாபா நினைவு இருந்ததா யோசிக்கணும் இல்லையா அதனால பாபா நினைவில் சமைக்கணும் பாபா நினைவில் சாப்பிடணும் போக் வச்சதான் சாப்பிடணும் இல்லையா அந்த மாதிரி ஒரு ரூல் வந்து என்ன பண்ணும் நியமம் வாழ்நாள் ஃபுல்லாக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படி நீங்கள் வந்து கடினமான அந்த விரதத்தை அனுசரித்ததுனால்தான் பக்தர்கள் ஒரு நாள் அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க அனுசரிக்கிறாங்க இல்லையா அதனால அந்த விஷயங்கள் உணவு விஷயங்களில் எங்கே வேணாலும் சாப்பிடலாம் எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம் சொல்லுவாங்க யாத்ரா போஜன் சொல்கிறாங்க இல்லையா ஃபுட் ஃபார் ஜர்னி ஜர்னி ஃபுட் சொல்லுவாங்க அதுக்கு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க அது வந்து யாத்திரைக்காக உணவு கிடையாது உணவிற்காக யாத்திரைன்னு சொல்லலாம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போறாங்க எல்லாமே எடுத்துட்டு போறாங்க இது வேணும் அது வேணும்னுட்டு மூணு வேலை நாலு வேலை அஞ்சு வேலை ட்ரெயின்ல சாப்பிட்டுட்டே இருக்கீங்க அப்போ அது என்னது யாத்திரைக்காக நீங்க உணவு வாங்கல உணவு சாப்பிடணுன்றதுக்காக யாத்திரைக்கு போற மாதிரி இல்லை இருக்கு அப்படின்றாங்க இல்லையா அதனால ஃபுட்ல இப்போ எல்லாம் கொஞ்சம் என்ன பண்ணணும் பார்த்துக்கணும் ஏன்னா பாபா அவ்வளோ விரதத்தை பற்றி சொல்கிறார் அப்படின்னா நமக்கும் வந்து என்ன இருக்கும் ஒரு கண்டிஷன் அப்படின்றது இருக்கணும் இல்லையா சாப்பிட்றவங்களும் சரி சமைக்கிறவங்களும் சரி சில ரூல்ஸை கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும் இல்லையா தாய்மார்கள்னுடைய கவனத்திற்கு சமைக்கிறீங்கன்னா வேக வேகமாக சமைக்கக்கூடாது ரூல் நம்பர் ஒன் அடுத்தது வேக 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 வேகமாக வேக வேகமாக சமைக்கும் போது உங்களுடைய உணர்வுகள் மாறும் பாபா நினைவு இருக்காது ஒன்றொன்றும் சமைக்கும் போது கடுகு போடுறீங்களா அப்படி கையில் எடுத்து கடுகை பார்த்து திருஷ்டி கொடுத்து அதில் போடணுமா பொறுமையாக தான் செய்யணுன்றாங்க இல்லையா நாலு பேர் கிச்சனில் இருந்தாலும் ரெண்டு பேர் இருந்தாலும் ஏகாந்தத்தில் செய்யணும் உள்நோக்கு முகமுடையவராகி செய்யணும் பாபா கூட பேசிக்கிட்டே அந்த பாபா நினைவில் செய்யணும் தனிமையில் செய்யணும் ஸ்லோவாக செய்யணும் சைலன்ஸில் இருக்கணும் கிச்சனில் பாத்திரங்களுடைய சத்தமும் கேட்கக்கூடாது ஸ்லோவாக வச்சா எதுக்கு கேட்கும் வேக வேகமாக வச்சாதான் என்ன பண்ணும்
டமால் டுமிலிருந்து எல்லாம் கேட்கும், கீழே போடுவோம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம், எல்லாம் நான் பொறுமையாக பண்ணால் அதுக்காக ஸ்லோவானா மெதுவாக இல்லை, மெதுவாக அப்படியே எடுத்து இப்படி அது இல்லை, ஸ்லோவாக ஹரிபரி இல்லாமல் அவசர அவசரமாக இல்லாமல் நல்லா வந்து நிதானமாக பொறுமையாக பண்ணணும், கற்றுக்கோங்க. யோகி உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வீடு யோகியினுடைய வீடு, உங்கள் சமையலறை யோகியினுடைய சமையலறை, அந்த யோகியினுடைய சமையல் அறையில் பிரம்மா போஜன் பகவானுக்கு போக வைக்கப்படுது, பகவானுக்கு போக வைக்கிறதுக்காக சமைக்கப்படுது. அப்போ எப்படி இருக்கணும்? அவ்வளோ சுத்தமாக இருக்கணும், அவ்வளோ மனசும் நல்லா இருக்கணும். அது சின்ன சின்ன விஷயங்களுக்கு கவனம் கொடுத்தாலே பெரிய பெரிய சாதனைகள் செய்ய முடியும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம கவனம் கொடுக்க, ஹரிபரியில் செய்து அவசர அவசரமாக செய்தோ முடித்தோ ஏனோ தானோன்னு பண்ணோ அப்படி இப்படி பண்ணும் வந்து நான் போகணும், சீக்கிரம் போகணும், கிளாஸில் போய் உட்காந்து வந்து உட்காந்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும், எண்ணங்கள் எப்படி இருக்கும், வராது, இங்கே இருக்காது. அதனால் எந்த காரியம் செய்தாலும் அந்த மாதிரி செய்ய நீங்கள் பழகிக்கோங்க, சாப்பிடும் போது பழகிக்கோங்க. அதுக்கு தான் பேர் விரதம் இல்லையா? இல்லைன்னா சும்மா பார்த்து பார்த்து மம்மா எல்லாம் சாப்பிடும் போது ஒரு தடவை வாயில் வச்சுட்டு சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து இன்னொரு, இது இன்னும் உள்ளேயே போல் அதுக்குள்ளே போட்டு போட்டு தள்ளிகிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு பேர் என்னது இல்லையா? அதனால நிறைய விஷயங்கள் நம்ம கர்ம யோகி அப்படின்னா நம்ம செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள்ல என்ன இருக்குது, முயற்சி நிறைந்து இருக்குது, தவம் நிறைய இருக்குது. அதனால் அதை நம்ம செய்ய பழகிக்கணும். எல்லாருக்கும் எல்லாரும் சாப்பிடுவீங்க, மூணு வேளை சாப்பிட்றீங்க இல்லையா? அப்போ வந்து எவ்வளோ நேரம் வந்து சாப்பிட்ணும் தெரியுமா? எவ்வளோ நேரம் ஆகுது உங்களுக்கு ஒருத்தருக்கு சாப்பிட்றதுக்கு? ஒரு முறைக்கு மாற்ற சொல்லுங்கள். நீங்கள் காலையில் டிஃபன் சாப்பிட்றீங்கன்னா எவ்வளோ நேரம், எவ்வளோ நேரத்தில் டிஃபன் சாப்பிடுவோம்? பத்து நிமிஷம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு பிரதர்ஸ்க்கு எவ்வளோ நேரம் ஆகுது? அவசரமாக ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? கால் மணி நேரம், 10 நிமிஷம், 5 மினிட்ஸில் கூட சாப்பிட்றீங்க இல்லையா? மினிமம் 20 நிமிஷமாவது சாப்பிடணும், மினிமம் 20 நிமிஷம். அந்த 20 நிமிஷம் நீங்கள் சாப்பிட்டாதான் உங்கள் பிரெயினில் அந்த ஹங்கர் சென்டர் அப்படின்னு இருக்குது, அங்கே வந்து மெசேஜ் போகும் சாப்பிட்டாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் உங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க, உங்களுக்கு இதை சாப்பிட்ணும் அதை சாப்பிட்ணும் பசி எதுவும் இருக்காது. நீங்கள் வேக வேகமாக சாப்பிட்றீங்க, மென்ன மாட்டீங்க, மென்னாமல் அப்படியே முழுங்கிடுறீங்க, தண்ணியை குடிச்சிடுறீங்க, வேலைக்கு போகணும் அர்ஜென்ட்டுன்னு போயிடுவீங்க, ஹங்கர் சென்டருக்கு மெசேஜ் போகலை. அதனால உங்களுக்கு வந்து சாப்பிட்டாலும் சாப்பிட்ட ஃபீலிங் இல்லை, இன்னும் வேணும் சாப்பிட்ணும் சாப்பிட்ணும், இது சாப்பிட்ணும் அது சாப்பிட்ணும், எதை பார்த்தாலும் எடுத்து வாயில் போட்டுக்கணும். காரணம் என்ன? சாப்பிட்டீங்க இப்போ தான், ஆனாலும் எதையோ பார்த்தீங்கன்னா அது எடுத்து சாப்பிட்ணுன்னு தோணுது. காரணம் என்ன? மெசேஜ் போல். அதனால அந்த ரூல்ஸு அந்த பழக்கம் அதெல்லாம் கடைப்பிடிச்சா லைஃப் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும், ஊக்க உற்சாகம் இருக்கு, தானாகவே எதுவுமே இல்லாதாலும் மனசு வந்து சந்தோஷம். அன்னைக்கு சூரஜ் பாய் கிளாஸ் பண்ணும் போது சொன்னாங்க, மனசு சந்தோஷமா இருந்ததுன்னா எந்த நோயும் வராது. சந்தோஷம்ன்றது சிரிக்கிறது கிடையாது, ஜோக் அடிக்கிறது கிடையாது, இயல்பாகவே மனம் எப்படி இருக்கணும், நல்ல உணர்வுகள்ல இருக்கணும். அதுக்கு சாப்பாடு ஒரு முக்கியமான விஷயம். அதனால உணவு கட்டுப்பாடு இருக்கா, இல்லை என்ன வேணுமோ அதை சாப்பிடலாம் நினைக்கிறீங்களா? இப்போ எல்லாம் ஃபாரின்ல பால் குடிக்கிறது இல்லை, நம்ம பீக்கர்ஸ் நிறைய பேர் அவங்களும் குடிக்கிறது இல்லை. கேளுங்க விஷயம், அப்புறம் நமக்கு தெரியாது இல்லையா, அங்கே போய் நம்ம பால் எடுத்தோம் சாப்பிடாதவுமா அப்படின்னாங்க. பாலில் போய் என்ன இருக்குது? நான் ஒன்றும் வேகன் கிடையாது, நான் சாப்பிடுவேன். வேகன்னு பால் டைரி ப்ராடக்ட்ஸ் விட்டவங்க வேகன்ஸ் அப்படின்னு, வெஜிடேரியன்ஸ்ன்ற மாதிரி அவங்கள வேகன்ஸ் அப்படின்வாங்க. நான் வேகன் கிடையாது அப்படின்னு. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஐயோ உனக்கு தெரியாது, இப்போ ஃபாரினில் பசு மாடுகளுக்கு மீட்டு கொடுக்குறாங்களாம், மீட்டு மாமிசம், பசு மாடுகளுக்கு மாமிசம் கொடுக்குறாங்களாம். அவங்களே எச்சரிக்கை கொடுக்குறாங்க, பாலில் சாப்பிடாதீங்க, உங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு வந்து கவனம் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தால் பாலை விடுங்க, ஏன்னா அந்த பசு மாடுகளுக்கு வந்து மாமிசம் கொடுக்குறாங்க, அதிகமாக வந்து உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு. மூளை அப்படி வேலை செய்யுது ஃபாரினர்ஸ்க்கு. கடைசி கடைசியில் விநாச நேரத்தில் அப்படி விபரீதமாக பசு மாடுகளுக்கு வந்து மீட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆக்சிடோசின் அப்படின்னு இன்ஜெக்ஷன் போடுவாங்க பால் அதிகமாக கறக்குதுக்கு மூமெண்ட். அப்போ அது அப்புறம் இப்போ வந்து என்ன லேட்டஸ்ட்டுன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறைய கொடுக்குறாங்களா மாட்டுக்கு, அதுக்கு எதுவும் நோய் வரக்கூடாது, அப்போ தானே இவங்களுக்கு வருமானம். அப்போ பாலில் வந்து அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் தேவையில்லாதது நம்ம பாடியில் போதா. அதனால நிறைய பேர் அஜ்ஞானிகள் கூட ஃபாரின்ல பாலை வந்து தொடறதில்லை,
நான் சொன்னேன், நம்ம இந்தியாவில் வந்து நாங்கள் பார்க்குறோம் பால் மாட்டை கறக்குறாங்க, அது ஏதோ வாங்குறோம் பரவாயில்லைன்னு. அவங்க யாரும் வந்து பாலையே வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அதனால என்ன என்ன எப்படி தயாரிக்கிறாங்க, எதை எப்படி செய்கிறாங்க, எதில் என்ன போடுறாங்கன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சால் தொடமாட்டீங்க. ஸ்வீட் கடையில் மேலே அந்த சில்வர் வார்க் அப்படின்னு வாங்கி இல்லையா, அது எதனால செய்வாங்க தெரியுமா? தெரியாது, அதான் வாங்கி சாப்பிட்றாங்க. ஆமாம், அதை பன்னினுடைய கொழுப்பில் செய்கிறாங்க. சாக்லேட் எல்லாம் ரொம்ப ஸ்வீட்டாக சாஃப்டாக இருக்கு. எது என்ன போடுவாங்க தெரியுமா? முடியை போடுறாங்க. மாட்டிறைச்சி முடி திருப்பத்திலேருந்து நேராக ஃபாரினுக்கு தான் போகுது. எல்லாமே பாண்டிச்சேரிக்கு போதும் சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கு. இதெல்லாம் பார்த்தோன்னா சாப்பிட இதெல்லாம் சாப்பிட தொடுமா? சாக்லேட் தொடுவீங்களா? சரி, இப்போ அது இல்லை, நம்ம டாபிக் அது இல்லை. போயிட்டே இருந்தால் அப்புறம் முரளி முடிக்க முடியாது. அதாவது நம்ம கையால் சமைக்கணும். நம்ம வந்து பார்த்து நம்ம கண்ணில், நேற்று கூட யாரோ சொல்லிட்டு இருந்தாங்க, அது எதுக்கு அவங்க அதில் என்ன கலக்குறாங்கன்னு தெரியாது, நானே செய்துக்கிறேன் ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க ஏதோ ஒரு விஷயத்துக்கு. அதனால நம்ம வந்து என்ன பண்ணணும், அந்த சமையலில் கூட சம்பூர்ண நிலை அடையிறதுக்கு உணவு ஒரு மேஜர் ரோல், ஒரு மேஜர் ரோல் வந்து உணவு அந்த பிளே பண்ணுது. ஆகையில் உணவு விஷயங்கள்லையும் கட்டுப்பாடு ரொம்ப அவசியம், அதான் சொல்லிட்டுருக்காரு. சகலமும் தெரிஞ்சுதான் ஸ்ரீமத் கொடுக்குறாரு. நம்ம தான் இதை விட முடியாது, அதை விட முடியாது. அப்போ நாக்கே அடக்க முடியாது, நீ என்ன சுயராஜ்ய அதிகாரி? ஆ, ஸ்ரீமத்தில் எக்ஸம்ஷன்ஸ் அக்கார்டிங் டு பர்சனா, அக்கார்டிங் டு சூழ்நிலையா? சில ரூல்ஸ்க்கெல்லாம் எக்ஸம்ஷன்ஸ் இருக்கும். ஸ்பெஷல் கேஸ், ஆஸ் எ ஸ்பெஷல் கேஸ் அப்படின்னு சில எக்ஸம்ஷன் இருக்கும். இங்கே அதெல்லாம் வேண்டாம். அதனால பாபா சொல்ற, டயர்ட் ஆயிடுத்து, என்னத்த சமைக்கிறது இன்னைக்கு, வெளியில இருந்து வர வச்சு சாப்பிட்டுடலாமா? இப்போதான் ஃபோன் பண்ணால வந்துடுத. போய் கூட வாங்க வேண்டாம், ஹோட்டலுக்கு போயும் சாப்பிட வேண்டாம். தோடா தோடா டீலா கர்த்தே ஹோ. அந்த மாதிரி பாபா வந்து ஏதோ கொஞ்சம் அந்த விரதத்தில் வந்து அந்த விரதத்தை வந்து தளர்த்திடுறீங்களா, லூஸ் விடுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. தேக்கோ அப்கே பக்த விரத இருக்கிற, பாருங்க உங்களுடைய பக்தர்களே அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக விரதம் இருக்கிறாங்க, நீங்கள் இருக்க முடியாதா? உங்களை பார்த்து அவங்க காப்பி அடிக்கிறாங்க, உங்களுடைய ஞாபகார்த்தம் அது. சாஹே சால்மே ஏக் பார், அவங்க ஒரு நாள் தான் செய்கிறாங்க வருஷத்தில், செய்கிறாங்களா இல்லையா? நல்ல பக்தர்கள் நிறையா ஒவ்வொன்றும் கிருத்திகைக்கு ஒன்று என்னது ஒவ்வொன்றுத்துக்கும் செய்கிறாங்க. ஒவ்வொரு இதுக்கும் இன்னைக்கு கிருத்திகைன்றாங்க, இன்னைக்கு சங்கர சதுர்த்தின்றாங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் தான் செய்துட்டு தான் இருக்கிறாங்க பாவம். அதனால அவங்க எவ்வளோ அந்த நியமங்களை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. தோ ஜப் ஆப்கே பக்து விரத்தமே பக்கே, உங்களுடைய பக்தர்கள் அந்த விரதத்தை அனுசரிக்கிறதுல அவ்வளோ உறுதியாக இருக்கிறாங்கன்னா, தோ ஆப் கித்னே பக்கே ஹோ, நீங்கள் எவ்வளோ உறுதியானவர்களாக இருக்கிறீங்க பார்த்துக்கோங்க. அதனால சொல்லுவாங்க, இன்னைக்கு எல்லாம் வந்து உலகத்துல சாப்பிடாம வந்து நோயாளிகளாக இருக்கிறத விட சாப்பிட்டு நோயாளிகள் தான் அதிகமாக சாப்பிட்றதுனால்தான் நோயா வருது, நோயாளிகள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு. அதனால உறுதியா இருக்கீங்களா? கபி கபி தோடா டீலா கருது, உறுதியா தான் இருக்கிறீங்க, அவ்வப்போது என்ன ஆயிடுது கொஞ்சம் லூஸ் ஆயிடுதா கேக்குறாரு. கல் போக் லாகாதீங்க, தினமும் போக் வச்சுதான் சாப்பிடணும் தெரியுமா? பரவாயில்ல, ஒரு பழம் இன்னைக்கு என்ன சமைக்கிறது, நேற்று வச்சது ஃப்ரிட்ஜ்ல இருக்கிறது அதே சாப்பிட்டுடலாம், போக வச்சிடலாம், பழம் வச்சிடலாம், பாபாவுக்கு பழம் வச்சிடலாம். ஜானுக்கு இதாவது திட்டுவாங்க. போக் அப்படின்னா, அதாவது இந்தியாவில் நீங்கள் போக் வைக்கிறீங்கன்னா, உங்கள் நார்த் இந்தியாவிலேயே சப்பாத்தி, ஒரு சப்ஜி பொரியல், குழம்பு கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதுக்கு தான் போக் வைக்கணும். நீங்கள் மட்டும் வெரைட்டி செய்து சாப்பிட்றீங்களோ, பகவானுக்கு மட்டும் வந்து ஒரு பழம் வச்சிடுறீங்களா, பாலை வச்சிடுறீங்களா? அதனால என்ன நீங்கள் சாப்பிடுங்க ப்ராப்பராக, அது போக் ஒரு வேளையாவது வையுங்க. மூணு வேளை இல்லைனாலும் ஒரு வேளையாவது போக் வையுங்க. அதனால பாபா, அதாவது நல்லா அந்த புக்கு ஒன்று படிச்சுட்டு இருந்த, ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா தாதிமார்கள் அவங்களுடைய அந்த அந்த காலத்தில் அவங்க என்னென்ன போகுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, என்ன பண்ணாங்க, அதெல்லாமே அதில் ஜானகி தாதி சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஜானகி தாதி இந்த பூனால இருக்கும் போது ஜெயந்தி பேனுடைய, அவங்க ஜெயந்தி பேனுக்கு 8 வயசு, ஜெயந்தி பேன் சொல்கிறாங்க இது.
ஜெயந்தி பேனுடைய அப்பா வந்து ஞானத்துல இல்ல, அவங்களுக்கு அவ்வளவு பிடிக்கல, ஏதோ இல்ல. அவங்க அம்மா மட்டும்தான் ஞானத்துல இருந்தாங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து எங்கேயோ வெளியூர் போக வேண்டியதா இருந்துச்சா. அப்போ ஜெயந்தி பேனும் அவங்க அப்பாவும் வந்து அங்க இருந்து வீட்டுல இருந்திருக்காங்க. அவங்க வெளியில சாப்பிடுறவங்க தான். அவங்க அம்மாவும் ஜெயந்தி பேன் அப்பதான் புதுசா ஞானத்துக்கு வந்திருக்காங்க. அப்போ வந்து தாதி என்ன பண்ணாங்களா, ஜெயந்தி பேனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இது உங்க அப்பாவுக்கு கொண்டு போய் கொடு, உங்க அப்பாவும் இதே சாப்பிட்டோம், இதுக்கு ஹோட்டலில் சும்மா போக கொண்டு போய் கொடுன்னு சொன்னாங்களே, அவங்க கொண்டு போய் கொடுத்தாங்க. அப்படியே ஒரு மூணு நாள் நாலு நாள் மூணு வழி இங்கேருந்து சென்டர்லேருந்து அவருக்கு சாப்பாடு போயிருக்கு. அப்படி அவர் வந்து மாறிட்டார், எதிர் அவ்வளோ அகேன்ஸ்டாக இருந்தாரா மாறிட்டார். மாறிட்டு இவ்வளோ எல்லாம் வந்து இருக்கா இதில், இவ்வளோ எல்லாம் அன்பை பார்த்துக்கிறாங்களா, இவ்வளோ எல்லாம் நல்லா செய்கிறாங்களா, பரவாயில்லையே, நல்லா இயக்கமாக இருக்கே, பார்க்கணுமே என்னது அப்படின்னு சொல்லி போய் பார்த்தார். அவர் வந்து பார்த்ததுனால ஜெயந்தி பேன் பக்கானதுனால இன்னைக்கு வந்து தாதியை அவங்க ஃபாரின் கூட்டிகிட்டு போய் உலகெங்கோ என்ன நடந்தது, அந்த ஆரம்பம் எங்கிருந்து, போக்ல இருந்து. அவ்வளோ உணவுக்கு என்ன இருக்கு, அவ்வளோ வந்து அதில் பவர் இருக்கு. சாதாரணம் நினைக்காதீங்க, வேஸ்ட்டு பண்ணாதீங்க போக. கொஞ்சம் கூட திருவள்ளுவரை ஞாபகம் வச்சுக்கோங்க போகல. திருவள்ளுவர் என்ன பண்ணுவாரா, எதை வச்சு நூக்காருவாரா பக்கத்தில், ஊசியின் தண்ணி எதற்கு, படிச்சு பாருங்க எதற்கு. இறைக்க கூடாது, சாப்பாடு இறைக்க கூடாது, புரியுதுங்களா. பரிமாறுறவங்களும் கவனம், பரிமா குரோத் மகாபூத் கோத்தோ பகாயா, நான் கோபத்தை வந்து விரட்டிட்டீங்களா, அந்த மாதிரி சண்டை போடுறது அடிக்கிறது அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் நீங்கள் வந்து விட்டுட்டீங்க. லெக்கின் உஸ்கேச்சோ பால் பச்சை, ஆனால் அந்த கோபத்தினுடைய குழந்தை குட்டிகள் யார், அந்த கோபத்தினுடைய குழந்தை குட்டிகள் கோபப்படலை, கோபத்தை வந்து விட்டுட்டீங்க, விரட்டிட்டீங்க, ஆனால் கோபத்தினுடைய குழந்தை குட்டிகள் மீது அன்பு இருக்கா உங்களுக்கு இன்னும். சின்ன குழந்தைகளுக்கு மீது அன்பு இருக்குல்ல, சின்ன குழந்தைகள்னு எல்லாருக்குமே பிடிக்கும், யாராக இருந்தாலும் எக்ஸ் ஒய் இசட் எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால குழந்தை குட்டிங்க யார், அந்த கோபத்தினுடைய குழந்தை குட்டிங்க, கோபமாக பார்க்கறது, கண்ணை காட்டுறது, கண்ணை காட்டுறது, ஆவேசம், அப்புறம் எரிச்சல், அப்புறம் வெறுப்பு, அப்புறம் சவுண்டா சத்தமாக பேசுறது, வால்யூம் ரைஸ் பண்ணுறது, அப்புறம் சிடுசிடுப்பு, கடுக்கடுப்பு, கடுக்கடுப்பு, சிடுசிடுப்பு, பேசாமல் இருப்பது, பேசாமல் இருப்பது, இதெல்லாம் இன்னும் நிறைய இருக்கும். அதனால அந்த குழந்தை குட்டிகளுக்கு நீங்களா என்ன பண்ணிடுறீங்களா, அனுமதி கொடுத்துக்கிறீங்களா, ஏன்னா பிடிக்குது உங்களுக்கு. அதனால பாபா சொல்ற விரத அர்த்தா சம்பூர்ண் பவித்திரத்தாக்க விரதம், விரதம் என்றாலே விரதம் தான், அதுல என்ன ஒன்றும் அலோவ், ஒன்றும் அலோவ் இல்லைன்றது இல்லையா. அதாவது என்ன சொல்றேன், ஏகாதசி எல்லாம் வருது இல்லையா, அந்த ஏகாதசனுக்கு அது அன்னைக்கு டைஜஷன் வந்து ரொம்ப லோவாக இருக்கு அக்கார்டிங் டு சயின்ஸ். அந்த கிரகங்கள் ஏகாதசி அன்னைக்கு டைஜஷன் வந்து சக்தி கம்மியாக இருக்கும். அதனால என்ன சொல்லுவாங்க, பழ ஆகாரம் சாப்பிடணும். அந்த பழ ஆகாரத்தை என்ன பண்ணிட்டாங்க, பலகாரத்தை சாப்பிடணுன்ட்டாங்க. அதனால சாதம் சாப்பிட்றது இல்லையா, ஆனால் என்ன பண்ணுறாங்களே வேற என்னென்னவோ டிஃபன் எல்லாம் செய்து அன்னைக்கு இன்னைக்கு ஏகாதசி சாப்பாடெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம். இல்லை அந்த இது சொல்கிறேன் நான், ஏகாதசி அன்னைக்கு அரிசி அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்களா, ஆனால் உப்மா இட்லி அதெல்லாம் வந்து சவுல் அதெல்லாம் சாப்பிடுவாங்களா, பலகாரம் பழ ஆகாரம், அது டைஜஷன் இருக்காது, அதனால இதெல்லாம் சாப்பிட்டா நல்லா இருப்பாங்கன்னு வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் வச்ச எந்த ஒரு பழக்கமும் வந்து என்ன இல்லை, காரணம் இல்லாமல் இல்லை. நாளடைவில் நம்ம வந்து வெஸ்டர்னைஸ் ஆகிட்டோம், ரொம்ப மேற்கத்திய பழக்கங்கள் வந்ததுனால எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டோம், இழந்துட்டோம், அது எல்லாம் வந்து சரியில்லைன்னு. அதனால அவங்க வெள்ளக்காரங்க போயிட்டாங்க இந்தியாவிலேருந்து, ஆனால் இன்னுமே நம்ம இன்டலெக்சுவலி எப்படி இருக்கிறோம், அடிமைகளாக இருக்கிறோம். இங்கே ஏதோ ஒன்று நடக்குது, நம்ம வந்து இது செய்யுங்கன்னா அவ்வளோ மதிக்கிறது இல்லை. வெளிநாட்டில் யாரோ எவனோ ஒருத்தன் வந்து இது நிரூபிச்சுட்டாங்கன்னா உடனே எல்லாம் என்ன பண்ணுவாங்க, வெளிநாட்டில் இருக்கிறோன்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஃபாரின்ல இதை நிரூபிச்சுட்டாங்க, ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க. அதனால பழக்கங்களுக்கு நம்ம நாட்டினுடைய பழக்க வழக்கங்களை வந்து மதிக்கணும், எதுக்கு வச்சுருக்காங்கன்னு ஆராய்ச்சி பண்ணுங்க, அதில் என்ன இருக்குன்னு தேடி பாருங்க, கண்டிப்பாக என்ன இருக்கும். அதனால பாபா வந்து
விரதம்னா விரதம்தான், சம்பூர்ண தூய்மையினுடைய விரதம் இருக்கணும். அதுல கோபம் என்ன, குழந்தை குட்டி என்ன, எல்லாமே விரதம்தான். கை பச்சே போத் அச்சி அச்சி பாத்தே சுனாத்தே கேத்தே குரோத் ஆயா நெஹி லெக்கின் குரோத் திலாயா கயா தோ கியா கரே. சில குழந்தைகள் நல்லா பேசுறாங்களா, ரொம்ப நல்லா பேசுறாங்களா, என்ன சொல்றாங்களா, எங்களுக்கெல்லாம் கோபம் வரல, நாங்க கோபப்படலை, கோபம் வரல, கோபம் வர வைக்கிறாங்க, நாங்க கோபப்படலை, கோபப்பட வைக்கிறாங்க, கோபப்படலையே, இப்ப நானும் நல்லா இருப்பேன், நீ ஏதாவது பண்ணா என்ன ஆகுது இல்லையா, கோபம் இல்லைனாலும் அந்த குழந்தை குட்டி ஆவே ஏதோ வருது இல்லை, காரணம் அப்ப நீ தானே. இதுவும் ஒரு விகாரம் தான், உன்னை பிளேம் பண்ற இல்ல, அந்த பழிய நான் கோபப்படுறதுக்கு நீதான் காரணம்னு உன் மேல பழிய போடுற இல்ல, அது கூட என்னது விகாரத்தினுடைய அம்சம்தான். அதனால பாபா வந்து என்ன சொல்லிட்டு இருக்கிறார் அப்படின்னா, நான் கோபப்படலை, கோபப்பட வைக்கிறாங்க இல்லையா, அதான் இது ரொம்ப நாளாக அந்த எண்ணம் இருந்தது. கவனக்குறைவாக இருக்கிறாங்க சொன்னால் அது அந்த நேரத்துக்கு செய்யறதில்ல, யாருக்கு என்ன டியூட்டி கொடுக்குறாங்களோ அந்த டியூட்டி அது கரெக்டாக செய்யறதில்ல. பாபா இப்படி நம்ம சொல்லணுமா சொல்லக்கூடாதா, சத்தம் போடணுமா, சும்மா சொன்னால் அது எடுத்துக்கிறதில்ல, கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக சொன்னாதான் வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, இது எந்த கணக்கில் வருது, சொல்லணுமா சொல்லக்கூடாதா, பர்சனல் விஷயம் கிடையாது, சேவைக்காக தான், இல்லை ரொம்ப எண்ணம். முந்தா நாள் எனக்கு அதுக்கு பதில் கிடச்சிச்சு, அவ்வக்த இதில் பாப் தாதா பண்ண என்ன சொன்னார், நான் பார்க்குறேன் குழந்தைகள் கவனக்குறைவாக தான் இருக்கிறாங்க, நான் என்ன பண்ண முடியும், சிரிக்க தான் முடியும், புன்முறுவல் தான் செய்ய முடியும், முஸ்குராத்தே பாபா அவர் கேட்கறதேன்றார். அது அப்படியே உள்ளே போயிடுச்சு, ஏ பார்க்குறேன் தான் குழந்தைகள் தவறு செய்கிறாங்க, கவனக்குறைவாக இருக்கிறாங்க, சொன்னதே சொல்கிறாங்க, செய்ததே செய்ய வேண்டாம்னாலும் அதே தான் செய்கிறாங்க, நான் என்ன பண்ண முடியும், புன்முறுவல் தான் செய்ய முடியும். சரி அவ்வளோதான், ஏதோ உள்ள ஒரு ரியலைசேஷன் இல்லையா பாபாவுக்கே. அப்படின்னா நாம என்ன, அதனால கோபப்பட வைக்கிறாங்க, நான் என்ன செய்யறது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. மேரேக்கோ நெகியாயே, எனக்கு கோபம் வரல, தூசரா திலாத்தாகே, நான் நல்லதாக இருக்கிறேன். அவங்க அப்படி செய்து என்ன பண்ணுறாங்க, ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி இருக்குது, இதை சொல்கிற அளவுக்கு ஈஸி கிடையாது, அந்த நேரத்தில் வேணும் சாவி வேணும், கூலாக வராங்க சாவியை மறந்துட்டு இல்லையா, எடுத்துட்டு வரணும் சாவியை, அவங்க கூலாக மறந்துட்டாங்க, இப்போ எப்படி இருக்கும், அவ்வளோதான் மறந்துட்டேன், இங்கே எவ்வளோ வேலை, கோடிக்கணக்கில் வேலை என்னவோ பாதிப்படையுது, எவ்வளோ பிரச்சனை, உயிருக்கே ஒரு இது இல்லையா, ஏதோ ஒன்று எமர்ஜென்சி அப்படி இருக்கும் போது அப்போ எல்லாம் அந்த நேரத்தில் என்ன ஆகுது, இல்லையா நம்ம அதை நினச்சி ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் நினச்சி சில நேரத்தில் என்ன ஆகுது, இப்படி ஆயிடுத்துனா இப்படி ஆயிடும்ன்ற மாதிரி இருந்தாலும் பாபா என்ன சொல்கிறார், சரி சரிங்க ப்ராக்டிஸ் பண்ணுவோம், அந்த நேரத்தில் என்ன பண்ணணும், புன்முறுவல் செய்யணும், அவ்வளோதான், எந்த என்ன ஆச்சு உந்த என்ன ஆச்சு இப்போ அவ்வளோதான், என்ன ஆகுதோ அது ஆகப்போகுது அவ்வளோதான். டைம் பவுண்டும் டார்கெட்டும் இல்லைன்னா எதுவுமே இல்லை, இந்த நேரத்துக்குள்ளே இதை முடிக்கணும் அப்படின்ற ஒரு டார்கெட் இருந்ததுன்னா கண்டிப்பாக என்ன ஆகுது அந்த நேரத்தில், அது எல்லாருமே வந்து கரெக்டாக இருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் எல்லாருமே எப்படி இருக்காங்க இல்லையா, கவனக்குறைவு எல்லாத்துலேயும் கவனக்குறைவு, சீரியஸ்னஸோ ஒரு பொறுப்புணர்வோ அது இல்லைன்னா கவனக்குறைவு, அது அவங்கள மட்டும் பாதிக்கல பலரை பாதிக்குதுன்றது கூட வந்து உணர்றதில்லை. அதனால என்ன சொல்லுவாங்க, மேரே கோ நெகி ஆய லேக்கின் தூசரா திலாத்தாய், இன்னும் வந்து பகுத் மஜேக்கி பாத்தே கர்த்தே, ரொம்ப வந்து வேடிக்கையாக வந்து பேசுவாங்களா இந்த விஷயத்துல, பாபா கிட்ட ரொம்ப வேடிக்கையாக பேசுவாங்களா, என்னவா இருப்போம், கேத்தேகே ஆப்பு பி உஸ் சமய் ஹோத்தே தோ ஆப்கா பி ஆத்தா, பாபா அந்த சூழ்நிலை எப்படி இருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் இருந்திருந்தால் கூட உங்களுக்கும் கோவம் வந்திருக்கும், பாபாவுக்கே நீங்கள் இருந்திருந்தால், மனிதர்கள் பரவாயில்ல பகவானுக்கே நீங்கள் இருந்திருந்தால் உங்களுக்கு கூட கோவம் வந்திருக்கும் அப்படின்னு வேடிக்கையாக சொல்வீங்களா. தோ பாப் தாதா கியா கரீங்க, சரி பாப் தாதா என்ன செய்வார் அப்படி சொன்னா, பாப் தாதா பி கேத்தே அச்சா தும்கோ மாஃப் கருதியா, சரி அப்படியா, சரி நீ கோபப்படலை, கோபப்பட வச்சாங்க சரின்றார்.
நான் வந்து மன்னிச்சிட்டேன், ஓகே அது கிளியர், அது உன் கணக்கில் இல்லை, பாவ கணக்கில் இல்லை. ஆனால் ஆனால் என்ன, ஆகே ஃபிர் நெய் கர்ணா, அடுத்தது அது போல் நீங்கள் செய்யக்கூடாது. நம்ம ராம்ஷலோக் பாய் இருக்கார் இல்லையா, மதுபனில் வரப்போகிறார் அஞ்சாம், ஏதோ இந்த பக்கம் வரப்போல் நமக்கு அஞ்சாம் தேதி வராருங்க திருவண்ணாமலைக்கு. அவர் வந்து ஒரு முறை பாப் தாதாவே கேட்டார், அவங்க அக்காமடேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தார் அப்போ முந்தி, எல்லாருக்கும் மதுபனுக்கு போனால் அக்காமடேஷன் வந்து எனக்கு இந்த ரூம் வேணாம், எனக்கு இது வேணும் அது வேணும், எல்லோரும் போய் நின்னால் அவருக்கு என்ன ஆகும், பயங்கர கோவம் வருது. அப்போ வந்து அவர் ரொம்ப கோவப்படுறாருன்னு அப்படியே பாபாவுக்கே போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, ரொம்ப கோவப்படுறாரு ரொம்ப கோவப்படுறாருன்னு. அந்த சுச்சுவேஷன் அப்படி, எல்லாருமே ஒருத்தர் கொடுத்தா அந்த ரூமை வந்து ஏற்றுக்க மாட்டேங்க, இது வேணும் அது வேணும் மாற்றணும் அது இதுன்னு சொல்லி பல பிரச்சனைகள் இருக்குது, சரியாக சொல்ல மாட்டாங்க அதெல்லாம். இப்போ எல்லாம் வந்து டிஜிட்டலைஸ்ட் ஆகிடுது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு காலத்தில் அதெல்லாம் பிரச்சனை இருந்தது, இப்போ வந்து வீட்டுக்கே வந்துடும், உங்களுக்கு இந்த ரூம் தான் அக்காமடேஷன், இங்கே ஸ்லிப்பு கொடுத்துடலாம் உங்களுக்கு, இந்தாங்க நீங்கள் போய் அங்கே போய் ஸ்டே பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு எல்லாமே டிஜிட்டல் இமெயிலில் எல்லாம் ஆகிடுது, எல்லாமே நல்லா ஈஸி ஆகிடுது. அப்போ அந்த காலத்தில் போகணும் நிற்கணும், அப்போ வந்து எல்லோரும் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அப்போ அவரும் போய் பாபா முன்னாடியே கேட்குறாரு, பாபா இது போல் வந்து நான் ரொம்ப கோவப்படுறேன், சண்டை போடுறேன், இது எனக்கும் பிடிக்கலை, எல்லோரும் கம்ப்ளைண்ட்டும் பண்ணுறாங்க, நான் என்ன பண்ணுறது? அவங்களுக்கு பாபா சொன்னாங்க, இது வந்து ஃபுல்லாக 100% உன் கணக்கில் வராது, உனக்கு 50%, உன்னை கோபப்பட வச்சவங்களுக்கு 50%. சொன்ன நான் முன்னாடி அங்கேயே இருக்கிறேன், பாபா முன்னாடி இருக்கிற பாபா வந்து சொல்லி, அதனால தான் எனக்கு அப்படியே பதிவாயிருக்கு, 50% உனக்கு, ஏன்னா நீ கோவப்பட்ட இல்லையா, கோவப்படுற பட வைக்கிறவங்களுக்கு 50%, கோவப்படுறவங்களுக்கு 50%. இது சுத்தமாக நீங்கள் கோவப்படலைன்னா அந்த 50%ம் நான் வந்து, அவங்க தான் கோவப்பட வச்சாங்கன்னா மொத்தம் கணக்கு என்ன பண்ணிடலாம், அவங்க மேலே போட்டு அவங்க மேலே எழுதிடு, உன் கணக்கு வந்து இருக்க இல்லையா. அதனால் யாராவது ரொம்ப அவதூறு பேசுகிறாங்க, நிந்தனை செய்கிறாங்கன்னா கோவப்படாதீங்க அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா உங்கள் பாவ கணக்கு அவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்க, எடுத்துக்கிறாங்க, ஷேர் பண்ணுறாங்க, எடுத்துக்கிறாங்க. அதனால் நிந்தனை பண்ணால் என்ன பண்ணணும், உங்களை பற்றி பேசு, என்னை பற்றி இப்படி பேசுனாங்க அப்படி பேசுனாங்க, ஏன் கஷ்டப்படுவீங்க, உங்கள் பாவ கணக்கு அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்கன்னா நல்லா சந்தோஷமாக சிரிச்சிட்டு என்ன பண்ணும், இன்னும் பேசுங்க, இன்னும் நிந்தனை பண்ணுங்க, மொத்தம் பாவ கணக்கு எனக்கு முடிஞ்சிடுச்சின்னா நல்லா இருக்கும் இல்லையா, அப்படி தானே இருக்கணும். ஆனால் உடனே என்ன ஆகுது, நமக்கு கோபம் வருது. சிவராத்திரிக்கு அர்த்தியே அந்தக்கார் மிட்டாய பிரகாஷ் லானே வாலி ராத்திரி. சிவராத்திரியினுடைய அர்த்தமே என்ன, இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடிய ராத்திரி. மாஸ்டர் கியான்சூரு பிரகட் போனா ஏஹே சிவராத்திரி. பொதுவாக நம்ம முந்தைய என்ன சொல்லுவோம், ஞான சூரியன் உதிக்கிறது தான் சிவன் ராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கு பாபா என்ன சொல்றார், மாஸ்டர் ஞான சூரியன் உதிப்பது தான் சிவன் ராத்திரி. அப்படின்னா நமக்குள்ள அந்த ஞான வெளிச்சம் வரணும், அதுதான் சிவராத்திரி. நீங்கள் ஞானத்தில் 20 வருஷமாக இருக்கலாம், 30 வருஷமாக இருக்கலாம், உங்களுக்குள்ள அந்த ஞானத்தினுடைய ரியலைசேஷன், ஞானத்தினுடைய வெளிச்சம் வராத வரை நீங்கள் எங்கே இருக்கீங்க, அறியாமல தான் இருக்கீங்க. அதனால அந்த நீங்கள் மாஸ்டர் ஞான சூரியன், ஆகையால் அந்த மாஸ்டர் ஞான சூரியன் உதிப்பது தான் சிவராத்திரி. ஆபி மாஸ்டர் கியான் சூரியபன் விஸ்வமே அந்தக்காருக்கோ மிட்டாய் ரோஷினி தேனேவால். ஏன்னா நீங்கள் கூட யாரு, மாஸ்டர் ஞான சூரியனாகி உலகத்தில் இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடியவங்க. தோ விஸ்வக்கோ ரோஷினி தேனேவாலே ஸ்வயம் கியா ஹோகா. அப்போ உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவங்க சுயம் எப்படி இருப்பாங்க, சுயம் இருட்டில் இருந்தா நீங்கள் வெளிச்சம் கொடுக்க முடியுமா அப்படின்ற அர்த்தத்தில் கேட்குறாரு. சுயம் அந்தக்காரமே தோ ஹோ நெய் ஹோ நெய் ஹோகானா, சுயம் இருட்டில் இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு எப்படி வெளிச்சம் கொடுக்க முடியும் இல்லையா, நீங்கள் வெளிச்சத்தில் இருந்தால் தான் நீங்கள் மற்றவங்களுக்கும் வெளிச்சம் கொடுக்க முடியும். தீபக்கே மாஃபிக்தோ நெய் ஹோனா, தீபங்கள் போல் நீங்கள் இல்லை தானே, ஏன் தீபம் வெளிச்சம் தானே கொடுக்குது இல்லை. பாபா என்ன சொல்கிறார், தீபத்துக்கு மேலே தான் வெளிச்சம் இருக்குமா, தீபத்துக்கு கீழே அந்த இடத்துல வெளிச்சம் இருக்காது, நீங்கள் அந்த மாதிரி இல்லை தானே, உலகத்துக்கு வெளிச்சம் கொடுத்துட்டு உங்களுக்குள்ள இருள் அந்த மாதிரி இல்லை தானே அப்படின்றார். அதனால் நீங்கள் மாஸ்டர் ஞான சூரியன். அப்போ மாஸ்டர் ஞான சூரியன் எப்படி இருப்பாங்க, ஸ்வயம்பி பிரகாஷ் ஸ்வரூப் லைட் மைட் ரூப் ஒரு தூசரோங் கோபி லைட் மைட் தேனேவாலி. மாஸ்டர் ஞான சூரியன் சுயம் பிரகாஷ ஸ்வரூபமாக இருப்பாங்க, லைட் மற்றும் மைட் ரூபத்தில் இருப்பாங்க, சக்தியும் இருக்கும் ஒளியும் இருக்கும், பிறருக்கும் அந்த ஒளியையும் சக்தியும் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படின்னா ஒளியப்போது நம்மிடம் இருந்து
அதாவது எனக்குள்ள அமைதி இருக்குன்னா, மாஸ்டர் ஞானசூரியன் அமைதி என்ற வெளிச்சம் எனக்குள்ள இருக்குன்னா, அப்போ அந்த அந்த வைப்ரேஷன் மூலமா அவங்களுக்கு அந்த அமைதி போகும். அமைதி என்ற வெளிச்சம் போகுது, கண்ணுக்கு வெளிச்சம் மாதிரி இப்படி போகுது அப்படிலாம் கிடையாது. எனக்குள்ள அந்த தூய்மையின் வெளிச்சம் இருந்ததுன்னா அந்த தூய்மையினுடைய வைப்ரேஷன்ஸ் என்ன ஆகும்? நான் எங்க இப்ப கேண்டில் நான் வச்சுட்டு போறேன், ஏதோ விளக்கு வச்சுட்டு நான் போறேன்னா, நான் போயிட்டு இருக்கும் போது போற இடமெல்லாம் என்ன ஆகுது? வெளிச்சம் வருது, டார்ச் வச்சுட்டு போனேன். அது போல எனக்குள்ள மாஸ்டர் ஞானசூரியன் உதிச்சதுன்னா, நானே மாஸ்டர் ஞானசூரியனா இருக்கிறேன்னா, இந்த குணங்கள் எல்லாம் வந்து வெளியே வந்திருக்கு அப்படின்னா, நான் போகும் போதே நான் என்ன பண்ணுவேன்? அந்த வெளிச்சத்தை கொடுத்துக்கிட்டே போவேன். அப்ப எனக்குள்ள இருள் இருக்கலாமா அப்படின்றார். அந்தகார் ஹோனேஹி சக்தி, அதுக்குள்ள மற்றவங்களுக்கு வந்து வெளிச்சம் கொடுக்கக்கூடியவங்க. அப்போ வெளிச்சம் இருக்கிற இடத்துல அது வெளிச்சமா இருளான்ற கேள்வியே இருக்காது. எழுமா, வெளிச்சமா இருக்குன்னா இது வெளிச்சமா இருளான்ற கேள்வி இருக்குமா? இல்லை. அது அந்த அது சவாலே இல்லை. அந்தகாருக்கா சவாலே நெகி, இருள் அப்படின்றதுக்கான அந்த இதுவே இல்லை, கேள்வியே எழாதது. அந்தகார் ஹோனேஹி சக்தா தோ சம்பூர்ண் பவித்ரதா அர்த்தாத் ரோஷினி. ஆகையில் சம்பூர்ண தூய்மை என்றால் வெளிச்சம். அந்தகார் மிட்டானே வாலி ஆத்மாவுக்கே பாஸ் அந்தகார் ரெய்னே சக்தி, இருளை நீக்கக்கூடிய ஆத்மாக்களிடம் இருள் இருக்க முடியாது. ரேசக்தாகே இருக்க முடியுமா? ஆசக்தாகே இருக்க முடியாது. வர முடியுதா? வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஆத்மாக்களிடம் இருள் வர முடியுதா? இருக்க முடியாது. இருள் இருக்க முடியாது. வர முடியுமா? வந்துட்டு வந்துட்டு போக முடியுதா? சூரியனை மேகங்கள் மறைக்கிற மாதிரி அப்பப்போ என்ன ஆகுது? கோபம் வந்து இருள் வருது, சிடுசிடுப்பு வருது, வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கு அப்படின்றார். அகர் கிசிபி விகார்கா அம்ஷ ஹை தோ உன்கோ ரோஷினி கஹேங்க அந்தகார் கஹேங்க, ஏதாவது ஒரு விதமான அந்த விகாரத்தினுடைய அம்சம் இருந்ததுன்னா அதை வந்து நீங்க வெளிச்சம்னு சொல்வீங்களா இருள்னு சொல்வீங்களா? அந்தகார் கதம் ஹோகையா, சிவராத்திரினால என்ன இருள் விலகிடுத்து, அறியாமை விலகிடுச்சு. அதனால எந்த விகாரத்தினுடைய அம்சமும் இருக்கக்கூடாது. சிவராத்திரிக்கா சித்திரமே திக்காத்தே ஹோனா, சிவராத்திரி படம் இருக்கு இல்லையா, அதுல என்ன காட்டிருக்கிறோம்? சிவ பாபா உதிக்கிறாரு, அப்படி எல்லா விகாரங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கு? ஓடுது, ஓடுது, ஓட்டம் காணுது. அது போல ஓடுதா இல்ல கொஞ்சம் கொஞ்சம் இருக்கா? மெதுவா நான் போறேன். இஸ் சிவராத்திரி பர் விசேஷ் கே கரைங்க, இந்த சிவராத்திரியில விசேஷமாக என்ன செய்வீங்க? குச்சு கரைங்க, ஏதாவது செய்ய போவீங்களா? செய்வீங்களா சிவராத்திரிக்கு? ஏதாவது செய்ய போறீங்களா? இல்ல சும்மா எப்பவுமே ஏத்துற மாதிரி கொடி ஏத்துட்டு கொடியின் கீழே நின்று உறுதி எடுத்துக்கிட்டு, நான் இப்படி இருப்பேன், அப்படி இருப்பேன், இதை செய்வேன், அதை செய்வேன், இதை செய்ய மாட்டேன், அதை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் திரும்ப அதே செய்துட்டு இருப்பீங்களா? உறுதி எடுத்துடுறது அது என்ன உறுதி எடுத்தோன்றதே, எல்லாரும் என்ன சீட்டு கொடுக்குறோம் எல்லாருக்கும், ஆனாலும் அதை ரிவைஸ் பண்ணுவீங்களா? அந்த அந்த மாசமாவது என்ன பண்ணணும்? இது நான் உறுதி எடுத்திருக்கேன்ற ஞாபகம் இருக்கணும் இல்லையா? அதனால அந்த மாதிரி இல்லை தானே அப்படின்றார் பாபா. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், போன முரளியில பாபா சொல்லியிருக்கிறாரு, உறுதிமொழி அப்படின்னா என்ன? போனாலும் உயிரே போனாலும் செய்த உறுதி போகக்கூடாது, ஏற்கனவே நான் சொல்லியாச்சின்றார் பாபா. குச்சுபி தியாகர்ன்னு அப்படி ஒரு உறுதி நீங்க எடுத்துட்டீங்கன்னா, உறுதிமொழிக்கான விளக்கம் கொடுக்குறார் பாபா. சும்மா உறுதிமொழி உறுதிமொழி இல்லை, உறுதி எடுத்துட்டீங்க அப்படின்னால உறுதிமொழி செய்திருக்கீங்கன்னா, குச்சுபி தியாகர்ன்னு அப்படி என்ன அதற்காக தியாகம் செய்ய வேண்டியதாக இருந்தாலும் என்ன பண்ணணும்? தியாகம் வந்து செய்யணும். குச்சுபி சுன்னா படை, எவ்வளோ பேச்சு கேட்க வேண்டியதாக இருந்தாலும் என்ன பண்ணணும்? கேட்கணும். தாய்மார்கள் அதில் வந்து நம்பர் ஒன் இல்லையா? உறுதி எடுத்திருக்கீங்க. அந்த இதில் கல்யாணத்தில் என்ன பண்ணுவாங்க, அந்த எக்ய குண்டத்தை சுற்றி வருவீங்களே ஏழு சுற்று, அதில் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு உறுதி உறுதி தான். அதெல்லாம் நீங்கள் கேட்குறீங்களோ எந்த மூடில் இருப்பீங்களோ தெரியல, அது ஒவ்வொரு முறையும் ஒரு ரவுண்டு வரும்போது ஒவ்வொன்றும், இந்த சூழ்நிலையில நான் இப்படி இருப்பேன், இந்த சூழ்நிலை வந்தாலும் நான் இப்படி இருப்பேன், இந்த சூழ்நிலை வந்தாலும் இப்படி, ஏழு எடுப்பாங்க, ஏழு உறுதி இப்படிதான் இருப்பேன். அதுக்கு தான் பேரு திருமணம். அதுக்கப்புறமா தான் திருமணம் நிறைவடைந்ததுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து சான்ஸ்கிரிட்ல இருக்கிறதுலாம் எந்த அளவுக்கு கேட்குறீங்க, எந்த அளவுக்கு புரியுது தெரியாது. உறுதி எடுக்கிறது அது சரியாது. புரியலனாலும் அவங்க கல்யாணம் பண்ணிட்ட பின்னாடி என்ன பண்றாங்க? எவ்வளவு தியாகம் பண்ணாலும் பண்ண வேண்டியதா இருக்கு, எவ்வளவு பேச்சு கேட்க வேண்டியதா இருக்கு, ஆனாலும் என்ன பண்றாங்க? எல்லாத்தையும் இல்லையா, அந்த உறுதிமொழி அந்த நிறைவேற்றுறதுக்காக அது அப்படி இருக்கிறாங்க.
அது போல பாபா வந்து ஒரு உறுதி எடுத்தீங்கன்னா சும்மா கிடையாது, தியாகம் பண்ணணும்னு பண்ணுங்க இல்லையா. உறுதி எடுத்துட்டீங்கல்ல, எவ்வளோ தியாகம் பண்ண பண்ணணும், எவ்வளோ பேச்சு கேட்க வேண்டியதாக இருந்தாலும் கேட்கணும். ஐசே நீ ஜப் கொய் சமஸ்யா நெஹி தப் தோ பிரதிஜா டீக்கே, எந்த பிரச்சனை இல்லை நான் உறுதி எடுத்த எல்லாம் ஓகேயா இருக்கு அப்படி இல்லை. அகர் கொய் சமஸ்யா ஆகை தோ சமஸ்யா சக்திசாலி ஹோ ஜாயே ஒரு பிரதிஜா உஸ்கியாக கம்சோர் ஹோ ஜாயே. அதாவது பிரச்சனை வந்துடுத்து, அந்த பிரச்சனை வந்து சக்திசாலி ஆயிடுத்து, ஆகையில உறுதிமொழி வீக் ஆயிடுச்சுன்னு இருக்கக்கூடாதுன்றது. எந்த பிரச்சனை வரல நான் ஸ்ட்ராங்கா இருக்கிறேன், பிரச்சனை வரும் போதில நீ ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதுக்கு தானே பேர் உறுதியா இருக்கிறதுன்னு அர்த்தம், உறுதிமொழின்னு அர்த்தம். அதனால அந்த பல இது வந்து பிரச்சனை வந்து உங்களை வீக் ஆக்கி அது அது சக்திசாலி ஆயிட்டு, பிரச்சனைகள் சூழ்நிலைகள் உங்களை வீக் ஆக்கி உங்களுடைய உறுதிமொழி என்ன ஆக்கக்கூடாது, பலவீனமாக்க கூடாது. இஸ்கோ பிரதிஜா நெகி கைங்க, ஒருவேளை பிரச்சனைகள் வந்து உங்களை வீக் ஆக்கி உங்களுடைய உறுதியையும் வீக் ஆக்கிடுச்சுன்னா அதுக்கு பேர் உறுதிமொழி கிடையாது, உறுதிமொழி என்று சொல்லப்படாது. வச்சன் அர்த்தாத் வச்சன் இல்லையா, உயிரே போனாலும் அப்படி சொல்லுவாங்க, ஜான் சலி ஜாயே லேக்கின் வச்சன் பிராண் ஜாயே பர் வச்சன்னா ஜாயன், ஹிந்தியில் அது ஒரு எக்ஸ்பிரஷன். உயிரே போனாலும் கொடுத்த வாக்கு போகக்கூடாது, மாறக்கூடாது அப்படி. அது போல பாபா நான் உன்னுடையவன் சொல்லிட்டீங்க, உன் வழியில நான் நடப்பேன்னு உறுதி எடுத்துட்டீங்க, உயிரே போனாலும் என்ன பண்ணக்கூடாது, மீறக்கூடாது, மாறக்கூடாது. வச்சனுன்னா வச்சன், வாக்குன்னா வாக்கு. அப்புறம் நீ சொல்வே இல்லை, பாபா நீங்க அப்பவே சொல்லவே இல்லையே, இப்படி சொல்லியிருந்தா புரிய வச்சிருந்தா அப்பயே நான் மாறியிருப்பேனே, நீங்க சொல்லலைன்னா தான் சொல்லிடுவார் பாபா. இல்லை சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், நீங்க செய்யலன்னா நான் புன்முறுவல் தான் செய்வேன், அவ்வளோதான். நான் சொல்றது சொல்லிட்டேன் அவ்வளோதான். கே அதாவது தோ ஐசே பிரதிஜா மண் சேர்க்கறே, ஆகையால வந்து உயிரே போனாலும் செய்த உறுதியை மீறக்கூடாது. இப்படி மனதார நீங்க வந்து என்ன பண்ணுங்க, உறுதிமொழி எடுத்துக்கோ, உள்ளத்துல இருந்து எடுத்துக்கோ. கேனேசே கர்னேவாலே உஸ் சமயத்தோ சக்திசாலி சங்கல்ப் கர்த்தே, இப்படிதான் இருக்கணும், நீங்க இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டா அப்பவும் சில பேர் என்ன செய்வாங்க, சொல்லிட்டாங்க நம்ம வந்து இருக்கலாம் அப்படின்னு உறுதி எடுப்பாங்க, அவங்க சக்திசாலியா கூட இருப்பாங்க. கேனேசே கர்னேவாலே சக்தி தோரைத்தி லேக்கின் சர்வசக்தியா நெய்ரே, ஆனா ஏதோ அந்த நேரத்துல சக்தி கிடைக்குது, எண்ணத்துல சக்தி இருக்கு, அதெல்லாம் சரின்னு சொல்லிடுவாங்க. ஆனா அனைத்து சக்திகளும் இருக்கும்னு சொல்ல முடியாது, ஏன்னா தியாகம் பண்ணணும்னு அதுக்கும் என்ன வேணும், தைரியம் வேணும் இல்லையா, இல்லைன்னா தியாகம் பண்ண முடியாது. பேச்சு கேட்கணுன்னாலும் அதுக்கும் என்ன வேணும், பொறுமை வேணும் இல்லைன்னா அந்த உறுதியின்படி நடக்க முடியாது. அதனால அனைத்து சக்திகள் இருந்தால்தான் உறுதிமொழியில உறுதியாக இருக்க முடியும். ஜப் மன்சே பிரதிஜா கர்த்தே ஹோ அவர் கிஸ்ஸே பிரதிஜா ஹோ அவர் கிஸ்ஸே பிரதிஜா கி, யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு பிரச்சனை உங்க முன்னாடி வந்தாலும் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும் நான் உறுதி எடுத்திருக்கிறேன். சொல்லுவேன்ல, புலிக்கு பசிச்ச கூட என்ன பண்ணாது, சொல்ல சாப்பிட்டாரு, உறுதி எடுத்திருக்கேன் நான் இல்லையா. அது ஒன்று ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நான் உறுதிமொழி எடுத்திருக்கேன், ஆகல அதை நான் மீறக்கூடாது. ரெண்டாவது, யாருக்கு நான் உறுதி கொடுத்துருக்கேன், யாருக்கு உறுதி கொடுத்துருக்கேன், பகவானை கொடுத்துருக்கேன், பாப்ஸே தந்தை தந்தைக்கு நான் உறுதி கொடுத்துருக்கேன். தோ பாப்ஸே மன்சே பிரதிஜா கர்ணா அர்த்தாத், ஆகையில நம்ம வந்து மனதார நம்ம உறுதி எடுக்கிறது, பாபாவுக்கு நம்ம உறுதி எடுக்கிறது, பாபா முன்னாடி எடுக்கிறதுன்னா என்ன அர்த்தம், மன் மனாபவ மனதினால் தானே எடுக்கிறோம் உறுதி. அப்போ நாம வந்து நான் எடுத்த உறுதியினுடைய ஞாபகம் எனக்கு இருக்குனாலே அதுக்கு பேர் என்ன, மன் மனாபவ. மன்மனாபிபி பனானா ஒரு மன்மனாபவ க மந்த்ர் சதா கிசிபி பரிஸ்திதிமே எந்திர பன் ஜாத்தா, இப்படி நாம வந்து அந்த ஞாபகம் நான் உறுதி எடுத்திருக்கிறேன், உயிரே போனாலும் நான் வந்து என்னோட செய்த உறுதியை மீறமாட்டேன், என்னுடைய அந்த உறுதி போகக்கூடாது என்ற நினைவு இருந்ததுன்னா அது உங்களை மன்மனாபவமா நிலைக்கு கொண்டு போயிடுது இல்லையா. அந்த மன்மனாபவ நிலை மந்திரம் என்ன ஆயிடுது, உங்களுக்கு எந்திரமாக வேலை செய்யும், பாதுகாப்பு. லெக்கின் மன்சே கர்ணான மனதார செய்யணும்,
मन में आए कि मुझे ये करना नहीं है, मन में आए कि मुझे ये करना नहीं है, अगर मन में ये संकल्प होता कि कोशिश करेंगे, करना तो है ही, बनना तो है ही, ऐसे नहीं करेंगे तो क्या होगा, क्या करेंगे, इसीलिए कर लो, அதாவது நான் செய்தே ஆகணும்ன்றது மனதுல உள் மனசுல இருந்து ஆள் மனதுல இருந்து வரணும். மற்றபடி என்ன பண்றது, ட்ரை பண்றோம், செய்து தானே ஆகணும், மாறி தானே ஆகணும் இல்லையா, இப்படி செய்யலன்னா என்ன ஆகும், என்ன வேற என்ன செய்யறது, பிக்கே ஆயிட்டோ வேற என்ன செய்யறது, செய்துதான் ஆகணும், ட்ரை பண்ணுவோம், மாறி மாறுவோம் அப்படிலாம் சொன்னீங்கன்னா, அதுக்காக நீங்க செய்தீங்கன்னா அதுக்கு என்ன சொல்லலாம், உள்ளத்துல இருந்து நீங்க உறுதி எடுத்தீங்கன்னு சொல்லலாமா, மஜ்பூரின்வாங்க, வேற வழி இல்லை, கட்டாயத்தினுடைய பேர்ல செய்தீங்க, டாக்டர் சொல்லிட்டாங்க உங்களுக்கு டயாபெட்டிஸ் இருக்கு, நீங்க ஸ்வீட்டு சாப்பிடக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணுறது, பாபாவுக்காக நான் இன்னும் ஸ்வீட்டை விட்டுட்டேன்ற மாதிரி, அதுக்கு என்ன பேர், எனக்கு விரும்பினது அந்த காசிக்கு போறாங்க இல்லையா, காசிக்கு போயிட்டு விட்டுட்டு வரணும், அதாவது அதனுடைய உண்மை கான்செப்ட் வந்து அந்த மரத்தடியில உட்கார்ந்துக்கிட்டு ஐந்து விகாரங்கள்ல ஒரு விகாரத்தை விட்டுட்டு வரணும், காமம் கோபம் பேராசை பற்று அகங்காரம், இந்த ஐந்து விகாரங்கள்ல ஏதாவது ஒரு விகாரத்தை விடணும், அத விகாரத்தை விட முடியாது கலியுகத்துல, அதனால ரூலையே மாத்திட்டாங்க, ஏதாவது வந்து பழங்கள் உங்களுக்கு வந்து அது ஆரம்பத்துல உங்களுக்கு பிடிச்ச பழங்கள், அதுல ஒரு பழத்தை வந்து விட்டுட்டு வரணும், ஒரு காய விட்டுட்டு வரணும், பழங்கள் அல்லது காய், ஒரு காய் ஒரு பழம் ஒரு இலை, பெரும்பாலும் போறவங்க எல்லாம் என்ன காய் விடுவாங்க, புடலங்காய், கொத்தவரங்காய், புடலங்காய், கர்நாடக பக்கம்ல புடலங்காய், யார் வீட்லயும் பெரும்பாலும் அங்க புடலங்காய் சமைக்கிறது இல்லை, இங்கேயும் வந்து ஒரு மாதாஜி இருந்தாங்க, அவங்க புடலங்காய்னா சாப்பிடணும், ஏன்னா காசியில விட்டுட்டு வந்தாங்களா, அவங்க சாப்பிட மாட்டாங்க, புடலங்காய் சாப்பிடணும், டேஸ்ட் இல்லைல்ல அந்த காயில் அவ்வளவா, அதனால புடலங்காய் வந்து விட்டது, அதுக்கப்புறம் வந்து பழம் என்ன பழம் விடுவாங்கன்னா ராம் சீதா பழம் அப்படின்னு வந்து விற்குது, அது எங்கேயோ யார் கண்ணில் படுது தெரியல, எங்க விற்குதுன்னு தெரியல, அந்த ராம் சீதா பழத்தை விட்டுட்டு வந்துருவாங்க, நல்லா சுமாரா இருக்கு, காட்டு சீதாப்பழம் ரெட்டு கலர்ல இருக்கும், டேஸ்ட் வந்து இந்த சீதாப்பழம் போல இல்ல, இது கிடைக்காது மார்க்கெட்ல, அது இருக்காது, இப்போ ஹைபிரிட் இப்போ வருது, இவ்வளோ காலம் இல்லை, இப்போ வருது ஹைபிரிட்ன்றதுனால என்னென்னவோ வருது, அந்த அந்த காலத்துல ராம் சீதாப்பழம் நாங்க கண்ணில கூட பார்த்தது இல்லை இல்லையா, அப்போ எப்பயோதான் பார்ப்போம், அதுதான் விடணும், ஆனா இருக்கிறாங்க சிலர் இருக்கிறாங்க, மாம்பழத்தை விட்டுட்டு வந்தவங்கள நான் பார்த்துருக்கேன், வாழைப்பழத்தை அவங்க விரும்பி சாப்பிட்றாங்க அதை விட்டுட்டு வந்தது பார்த்துருக்கேன், அதே மாதிரி மொச்சை சாப்பிட்றாங்க விரும்பி அதையும் விட்டுட்டு வந்தோம், அந்த மாதிரி விரும்பினதுக்கு விடணும், ஆனால் அவங்க ஏதோ ஒன்று கிடைக்காதது விடுவாங்க, அந்த ஐந்து விகாரங்களில் தான் என்ன பண்ணணும், ஒன்று விடணும், அதனால வந்து இப்படி எல்லாம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ரூலை மாற்றிக்கிட்டாங்க, அதனால டயபெட்டிஸ் வந்துடுத்து சுகர் சாப்பிட, சரி பகவானுக்கு விட்டுடலாம், இனிமே நான் சுகர் வந்து சாப்பிட மாட்டேன், அப்படி பண்ணாலும் பரவாயில்ல ஏறாது, நார்மலா இருக்கும், அதுவும் இல்லை செய்ய முடியறது இல்லை, அதனால பாபா சொல்ல அந்த மாதிரி எல்லாம் வந்து சொன்னீங்கன்னா வேற வழி இல்லை, வேற வழி இல்லைன்னு கட்டாயமாக செய்த மாதிரி, ஜோ மனசே கர்ணே வாலே ஹோகா வயனை சோச்சேகா கி கர்ணாகி படேகா, யார் வந்து மனதார உறுதி எடுத்திருப்பாங்களோ அவங்களுக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அவங்க வந்து அவங்க உறுதியாக இருப்பாங்க, தியாகம் பண்ணணுமா, ஓகே பண்ணலாம், உறுதி எடுத்துட்டேன், அதுக்கு முன்னாடி தியாகம் என்ன, விடலாம், விட்டுடுவோம் இல்லையா, இந்த பேச்செல்லாம் கேட்கணும்னு அந்த பகவானுடைய இதுக்கு முன்னாடி இது என்ன கேட்டால் போச்சு, லௌகீகத்தில் மட்டும் பேச்சு கேட்க மாட்டிங்களா, ஆஃபீஸில் பேச்சு கேட்க மாட்டிங்களா பிரதர்ஸ், எல்லாரும் தானே பேசுறாங்க, அதிகாரி மட்டுமா, கூட இருக்கிறவங்க கீழே சாப்பாடு, ஆளுக்காள் சுதந்திரம் இருக்குல்ல ஜனநாயக ஆட்சி, எல்லாருமே என்ன பண்ணுவாங்க கமெண்ட் அடிச்சுட்டு, தாய்மார்கள் ஒரு நாத்தனார் ஒரு மாமியார், ஆனா இங்க பிராமண குடும்பத்துல எத்தனை நாத்தனாருங்க எத்தனை மாமியாருங்க, எவ்வளவு எவ்வளவு பேச்சு கேட்க வேண்டியது இருக்கும் இல்லையா, ஆனா உறுதி எடுத்ததுனால என்ன பண்ணணும், அவ்வளவுதான் பேசிட்டு போங்க, அப்படி இருந்தா அது வந்து பாதிக்காது, அதனால பாபா வந்து அந்த மாதிரி மனதார யார் உறுதி எடுத்திருப்பாங்களோ அவங்க வந்து என்ன பண்றது, செய்தே ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு எல்லாம் வந்து
அப்படிதானே பிரதர்ஸ் எல்லாம் பேசிட்டு என்ன பண்றது, அப்புறம் வேற என்ன பண்ற, சம்பாதிக்கணும், எப்படி இருந்தா என்ன பண்றது, எல்லாம் திட்டிடுவாங்க பேசிடுவாங்க, அவ அதிகாரி இப்படி இவங்க அப்படி அது அப்படி எல்லாம், அப்புறம் யார என்ன பண்றது, அவ்வளவுதான் போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வீட்டுல எல்லாம் சொல்லிடுவாங்க, அப்புறம் வேற என்ன பண்றது, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான் போயிட்டே இருப்பாங்க இல்லையா. அப்படி எல்லாம் வந்து பண்ணா அது வேற வழி இல்லைன்னு பண்றது, வலிக்கும் அது. அந்த வலிக்கும் போதுதான் என்ன ஆகும், அந்த செய்த உறுதி பலவீனம் ஆயிடும், பாபா கை விட்டுட்டு போறதுக்கான இதாயிடும், ஒரு சாதனம் ஆயிடும். அதனால ஏ சோச்சேகா கி பாப்னே கஹா ஒரு ஹுவாகி படாய், என்ன செய்யறது இப்படி இருக்கே நான் என்ன பண்றது அப்படின்னு அவங்க நினைக்க மாட்டாங்களா, பாபா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு அது நடந்தே இருக்கு, அதனாலதான் சொல்லியிருக்கிறார். இப்பவும் நடக்கும், நல்லது நடக்கும், ஏற்கனவே அது நடந்திருக்கு, நான் மாறி இருக்கிற சம்பூர்ண நிலை அடைஞ்சிருக்கிற, இப்பவும் மாறுவேன், இதுக்கு வேற வழி இல்லைன்னு வந்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால ஃபர்ஸ்ட் நம்பர் பிரதிகை அதுலேயும் பாபா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நிச்சய ஒரு சஃபலத்தாமே நிச்சயத்தோக, நம் அவங்களுக்கு நான் தான் வெற்றி அடைவே, வெற்றி எனக்கு தான் நிச்சயிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுல நம்பிக்கை இருக்குமா. இப்படி இருக்கிறவங்களுக்கு தான் என்ன பேரு, ஃபர்ஸ்ட் நம்பர் உறுதிமொழி எடுக்கக்கூடியவங்க, அதாவது நம்பர் ஒன் உறுதிமொழி. செகண்ட் நம்பர் இருக்கு, நம்ம செகண்ட் ஆகக்கூடாதா, வேற என்ன பண்றது, செய்தது ஆகணும், பாபா சொல்லிட்டாருன்னு அதுக்கு என்ன இருக்கு, வேற இருக்கா வாய்ப்பு, இல்லை சரி செய்வோம் அவ்வளோதான் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னா அது செகண்ட் நம்பர். ஆனால் தெரியல எப்போ மாறுவோம் தெரியல அப்படின்வாங்களாம். தோ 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 கர்ணா அர்த்தாத், இந்த மாதிரி பார்க்கலாம் செய்யலாம் வேற வழி இல்லை என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் யாராகிடுவீங்களா, அது ஹிந்தியில் அதுக்கு பேர் அந்த லாம் செய்யலாம் பார்க்கலாம் சொல்வோம் இல்லையா, பார்க்கலாம் செய்யலாம், அந்த லாம் லாம் அந்த ஹிந்தியில் வந்து தோ தோ அப்படின்னு வரும். அப்போ தோ தோ சொன்னீங்கன்னா நீங்கள் யாராகிடுவீங்களா, தோத்தா தோத்தா ஆகிடுவீங்களா. தோத்தானா கிளி, கிளி என்ன பண்ணும், சொல்லும், அது என்ன சொல்றதுன்னு தெரியாது இல்லையா, சொல்லுவாங்களா, அதை ஏற்கனவே கூட நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, வேடன் வருவான் தானியங்களை போடுவான் வலையை விரிப்பான் நீ மாட்டிக்கொள்ள கூடாது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க கிளிக்கு, அந்த கிளி அதே சொல்லிட்டு இருக்கும், வேடன் வருவான் இல்லையா தானியங்களை போடுவான், தானியங்களை எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கும், தானியங்களை போடுவான் வலையை விரிப்பான், வலையை விரிச்சிருப்பான் அந்த வலையிலேயே மாட்டிருக்கும், வலையை விரிப்பான் நீ மாட்டிக்கொள்ள கூடாதுன்னு மாட்டிக்கிட்டு இருக்கும், அந்த மாதிரி வந்து இங்கே இருக்கக்கூடாதுன்றார் பாபா. அந்த மாதிரி பார்க்கலாம் செய்யலான்னு சொல்கிறோம் ஆனாலும் அதுலேயே போயிட்டு மாட்டிகிட்டு இருக்கும், கிளி ஆகக்கூடாது. அதனால பாபா கிட்ட வந்து ஒவ்வொருத்தரும் என்னென்ன உறுதிமொழிகள் செய்கிறீங்களோ அதெல்லாம் ஃபைல் இருக்கா, ஒவ்வொரு முறை நீங்கள் என்ன சொன்னீங்க வாய் திறந்து மனசுக்குள்ள சொன்னது எல்லாம் வந்து ஃபைல் இருக்கா, அதனால சும்மா ஃபைல் கொடுத்துட்டே இருக்காதிங்க, பேப்பர் பேப்பராக கொடுத்துட்டே இருக்காதிங்க, ஃபைனல் ஆக்குங்க. இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன்னு எழுதி கொடுக்குறது ஈஸி, இப்போ கூட சொன்னால் எல்லாம் எழுதி கொடுத்துருவீங்க இல்லையா, ஃபைனல் ஆக்குங்க அப்படின்றார். அதனால பாப் தாதா கே சாமனே சாரி ஃபெயில் ஆஜாதி, நீங்கள் ஒரு பேப்பர் கொடுக்கும் போது இந்த இப்போ உறுதி எடுத்து கொடுக்கும் போது இதுக்கு முன்னாடி பின்னாடி இப்பெல்லாம் இமெயில் அப்படி தானே, ஒன்று ஓப்பன் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் ஃபைல்ஸ் எல்லாம் என்ன ஆகிடுது, ஈஸியாக ஓப்பன் ஆகிடும் பார்க்கலாம். அது மாதிரி பாபாவுக்கு அப்போவே அவர் முன்னாடி அப்படியே சொல்லியிருக்காரு 93லேயே, நீங்கள் இந்த இப்போ எழுதி கொடுக்குறீங்க உறுதி, ஆனால் இதுக்கு முன்னாடி செய்தது எல்லாம் வந்துடும் உங்களுக்கு. ஃபைனல் மே காகஸ் ஆட் கரைங்க கி ஃபைனல் பிரதிஜா கரைங்க, ஃபைல் ஃபைல் மே ஃபைலில் ஆட் பண்ணிகிட்டே இருப்பீங்களா, ஃபைல் பெருசாகிட்டே போதா இல்லை அது ஃபைனல் முடிக்கிறீங்களா அப்படின்றார். பிரதிஜா கம்சோர் ஹோனேக்கா காரன் ஏகி காரன் பாப்தாதான தேக்கா, அப்புறம் பாப்தாதா அந்த செய்த உறுதி பலவீனம் ஆகுது அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் பார்த்தேன், ஒரே ஒரு காரணம் தான், ரொம்ப இல்லை, வை ஏக் சப்த ஒரே வார்த்தை அப்படின்னு சொல்லலாம், ரொம்ப பெரிய காரணம் இல்லை, ஒரே ஒரு வார்த்தை. என்ன காரணம் அது, ஏக் சப்த பின்ன பின்ன ராயல் ரூப்மே அத்த, அதே ஒரு வார்த்தை விதவிதமாக விதவிதமான ராயல் ரூபங்களில் வருது, கம்சோர் கர்த்தாய் பலவீனமாக்கிட்டது ஒரே ஒரு வார்த்தை, அதுதான் உங்களுடைய உறுதியை பலவீனமாக்கக்கூடியது. வை ஏகி ஷப்தே பாடி கான்சியஸ்கா மை, அந்த ஒரு வார்த்தை என்னது, தேக உணர்வினுடைய நான் அப்படின்னா அகங்காரம், வேற ஒன்றும் இல்லை, தேக உணர்வினுடைய நான் என்ற பற்று. அப்போ நான் என்ற பற்றுன்னா என்ன, அது அகங்காரம், தேக அகங்காரம்,
அதான் சொன்னேன் இல்லையே, நான் இவ்வளோ வெயிட்டா இருக்கிறேன், இவ்வளோ ஹைட்டா இருக்கேன், இவ்வளோ அகலமா இருக்கிறேன், அதுதான் என்ன பண்ணுது, அகங்காரத்தை ஏற்படுத்துது. எவ்வளோ ஹைட்டு, நான் எவ்வளோ உயர்ந்த பதவியில் இருக்கிற தெரியுமா, அது அகங்காரம், அது ஹைட்டு இல்லையா. அதுக்கப்புறம் வெயிட்டு, என்கிட்ட எத்தனை ஏக்கர் நிலம் இருக்கு தெரியுமா, எத்தனை வீடு இருக்கு தெரியுமா, நான் வெயிட்டான ஆளுன்றது காட்டணும் இல்லையா. ஹைட்டு வெயிட் அகலும், என் சொந்த பந்தம் எல்லாம் எங்கள் ஆளுங்கள எத்தனை பேர் இருப்பாங்க, எங்கள் ஜாதி ஜனங்க தெரியுமா, இதெல்லாம் அகலும், அவ்வளோ எனக்கு இருக்கு எல்லாமே. ஆனால் பாபா என்ன சொல்றாரு, இந்த தேக அகங்காரத்துல இருந்து நம்ம விடுபடணும்னா பாயிண்ட் ஆகணும். பாயிண்ட்டுக்கு என்ன ஹைட் இருக்கு, டைமென்ஷன்ஸ் என்ன இருக்கு, நோ டைமென்ஷன்ஸ், பாயிண்ட் பாயிண்ட் தான். ஹைட் இல்லை, வெயிட் இல்லை, யாராக இருந்தாலும் நீங்களும் பாயிண்ட், நானும் பாயிண்ட், அகங்காரம் ஏதோ இல்லை. ஹைட்டுன்னு என்ன இருக்கு, நீயும் ஆத்மா நானும் ஆத்மா, ஹைட் என்ன வெயிட் என்ன அகலம் என்ன, அதெல்லாம் இந்த தேக அகங்காரம் இருக்கே அதுதான் உங்க பலவீனத்தை வந்து என்ன பண்ணுது, வீக் ஆக்குறது. ஏ மை சப்தி தோக்கா தேத்த, வீக் ஆக்கல கூடவே என்ன பண்ணுது, ஏமாற்றி விடுகிறது. அந்த நான், தேக அபிமானத்தினுடைய நான் ஏமாத்திடுறது. அது எப்படி வருதுன்னு நல்லா விவரமா சொல்றார் பாபா, தெரியாது இல்லையா எப்படி வருது, தேக அபிமானத்துடைய நான் அப்படின்னா என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, எப்படி வருது தேக அபிமானத்துடைய நான் அப்படின்னா என்ன. அந்த காலத்துல ஒரு பாட்டு இருக்கு, நான் நான் என்ற எண்ணம் மறைந்தது சதா சிவா, ரொம்ப நல்ல ஃபேமஸ் பாட்டு. இப்ப எல்லாம் போடுறதே இல்லை அந்த பாட்டு, பழைய பாட்டு நல்லா இருக்கு. நான் நான் என்ற எண்ணம் மறைந்தது சதாசிவ், ஆத்மா என்ற ஞானம் பிறந்தது சதாசிவம் இல்லையா. பாயிண்ட் ஆயிட்டும், அந்த நான் போனாதான் என்ன ஆக முடியும், பாயிண்ட் ஆக முடியும், பாயிண்ட் பிறக்கும் இல்லையா, ஆத்மா ஞானம் கிடைக்கும். அதனால எப்படி அதை வந்து ஏமாத்துறது நம்மளை அப்படின்னா பாபா சொல்ற, அது நம்ம வந்து யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்கல, ஆனா நம்மளே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், அந்த அகங்காரத்தினால நம்மளே நம்ம ஏமாத்திட்டு இருக்கோம். மே ஏ சமச்சுதாகும், முதல்ல இது நான் அப்படின்ற பற்று இதுல என்ன, நான் நினைக்கிறேன், நான் இப்படி நினைக்கிறேன், முதல்ல நான் நினைக்கிறேன் இப்படிதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன், அதுதான் ரைட்டு இல்லை. நான் இப்படி நினைக்கிறேன், இப்படி செய்யணும்னு சொன்னா உடனே அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, நான் இப்படி நினைக்கிறேன் அவ்வளோதான், ஏன் அப்படி நீ இப்படி நினைக்கிற, பாபா இப்படி சொல்லும் போது நீ ஏன் இப்படி நினைக்கிற, அப்ப நீ நினைக்கிறதுல தானே என்ன இருக்குது, ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, நீ நினைக்கிறதுல தானே ப்ராப்ளம், நான் நினைக்கிற இவங்க வந்து மோசமான ஆள் அப்படின்னா அது யாருக்கு நஷ்டம் ஏற்படுத்தும் இல்லையா, நான் நினைக்கிற இவங்க இப்படிப்பட்டவங்க, அது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஏதாவது ஒன்று செய்யும் போது நான் நினைக்கிற இப்படி செய்தாதான் கரெக்டாக வரும், நான் நினைக்கிற இந்த ரூட்ல போனாதான் கரெக்டாக போய் சேர முடியும், அப்படி நான் நினைக்கிறேன் எனக்கு தான் தெரியும் அப்படின்றது அந்த இடத்துல என்ன ஆகுது, தேக அபிமானத்தினுடைய நான். ரெண்டாவது வந்து மேகி கர்சக்தம், நான் மட்டும்தான் செய்ய முடியும், இருக்கிறாங்க நான் இல்லைன்னா சேவை நடக்காதுன்னு சேலஞ்ச் பண்ணவங்க எல்லாம் இருந்து போயிருக்காங்க, சேவை இன்னும் நடந்துட்டு இருக்கு, யக்யம் இன்னும் நடந்துட்டு இருக்கு, எவ்வளோ வந்து முன்னேறி இருக்கு இல்லையா. நான் தான் இதை செய்ய முடியும், என்னால தான் இது செய்ய முடியும், நான் இல்லைன்னா இது நடக்கவே நடக்காது, லௌகீகத்துல சொல்றாங்க யார் இல்லைனாலும் எல்லாமே என்ன ஆகுது நடக்குது. இங்க போய் எது ஆகுமா, இதெல்லாம் அறியாமை. மெய்னேத்தோ கஹா வஹி டீக்கே, நான் என் சிலருக்கு அப்படி ஒரு இது, நான் என்ன சொன்னேனோ அதுதான் கரெக்டு, கற்றது கையளவு மறந்துடுறாங்க, அதெல்லாம் ஒப்பிக்கிறதுக்கு தான், கல்லாதது எவ்வளோ இருக்குன்றதெல்லாம் கூட என்ன ஆயிடுது, அந்த பரந்த மனோன்றது இல்லை. அதான் நான் சொல்லிட்டு இருந்தேன், இப்போ நான் ஒரு விஷயத்த கரெக்டாக செய்திருந்தா கூட எனக்கு பெரியவங்க யாராவது வந்து இதென்ன இப்படி செய்துட்டேன் இப்படி அப்படின்னா அந்த நேரத்தில் இதான் ரைட்டுன்னு நான் நினைக்கவே தோணலை, ஓ இருக்குமோ சரி கேட்டுக்கலாம், அப்புறமா வெரிஃபை பண்ணி பார்க்கும்போது இல்லை இதுதான் ரைட்டு, ஆனால் அந்த நேரத்தில் நம்ம அதை நிரூபிச்சிருக்க மாட்டோம், வரல, ஏன்னா இருக்கலாம் இன்னும் கற்றுக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கும், இதை விட நல்லா நம்ம வந்து செய்யலாம் போல, நம்ம செய்தது சரியில்லை போல அப்படின்னு தோணும், அப்படி இருந்தால் வளர்ச்சி இருக்கும், இல்லவே இல்லை இல்லவே இல்லை அப்படின்னு வருதுனால என்ன அர்த்தம், அவ்வளோதான், நீ மாறவும் மாட்டே முன்னேறவும் மாட்டே,
அதனால நான் செய்ததுதான் ரைட்டுன்னு எது வரைக்கும் இருக்கிறீங்களோ அது வரைக்கும் என்ன இருக்கு அங்க தேகாபிமானத்துடைய நான் இருக்கும் போது முன்னேற்றம் இல்லை ஏமாற்றம் தான். மெய்னே ஜோ கஹா வஹி டீக்கே, நான் என்ன சொன்னேனோ அதுதான் ரைட்டு. மெய்னே ஜோ சோச்சா வஹி டீக்கே, நான் சொன்னது மட்டும் இல்லை நான் என்ன நினைச்சேனோ அதுதான் ரைட்டு. தோ பின்ன பின்னு ராயல் ரூப்மே மெய்ப்பன் பிரதிஜாக்கோ கம்சோர் கர்த்தாய். பாருங்க நீ செய்ததே ரைட்டாக இருந்தா சம்பூர்ணமாய் என்ன பண்ணியிருக்கணும், மேலே சூக்ஷ்ம லோகத்துக்கு போயிருக்கணும். பாபா சொல்றார் நீ செய்ததா ரைட்டு நீ நினைக்கிறேன்னா இது என்னது ராயல் ரூபத்தில் விதவிதமான ரூபத்தில் வரக்கூடிய உங்கள் பலவீனங்களை பல உங்களை உறுதிமொழியை பலவீனமாக்குறதுக்கு வரக்கூடிய விஷயங்கள். அதனால கவனமாக இருக்கணும். ஆக்கிர் கம்சோர் ஹோக்கர்க்கே தில் ஷிகிஸ்கே சப்து சோச்சத்தை. அதுக்கப்புறமா இப்படி நான் செய்கிறதா ரைட்டு தெரிஞ்சுக்கவே மாட்டாங்க, கொஞ்சம் ஓப்பனில் வரவே மாட்டாங்க, இவ்வளோதான் இதுதான் அப்படி அதுலேயே பிடிவாதமாக வந்து நிற்கிறாங்க. கண்ணுக்கு எதிராக தெரியுது இதுதான்ட்டு உண்மை, அந்த உண்மை கூட வந்து ஏற்றுக்கிறது இல்லை, அந்த உண்மையை புரிஞ்சுக்கிறது கூட ட்ரை பண்ணுறது இல்லை. இதுதான் ரைட் அவ்வளோதான் பாபா தான் காட்டுவார் காட்சி கடைசியில் இல்லையா. அதனால அந்த மாதிரி வந்து இருப்பாங்க. இதெல்லாம் வந்து உங்களை உங்கள் உறுதிமொழியை பலவீனமாக்கக்கூடிய விஷயங்கள். கடைசியில் இது எங்கே கொண்டு போய்விடும், மனச்சோர்வில் தான் கொண்டு போய்விடும். நீங்கள் ஏற்றுக்கலை, நீங்கள் மாறலை, நீங்கள் புரிஞ்சுக்கலை, உண்மையை தெரிஞ்சுக்கலை அப்படின்னா இருக்கவே இருக்குது டிப்ரெஷன். அவ்வளோதான், சீட்டு காலி இருக்குது, யார் யாருக்கு வேணுமோ அந்த டிப்ரெஷனில் போகலாம் இல்லையா. அதனால் அந்த மாதிரி மனச்சோர்வு அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்களாம், மே இத்னா சக நெஹி கர் சக்தா, நான் எல்லாம் இவ்வளோ பொறுத்துக்க முடியாது, அப்னேக்கோ இத்னா எக்தம் நிர்மாண் கருதுனா இவ்வளோ தரையில் இறங்கி எல்லாம் என்னால் போக முடியாது, பணிவாக என்னால் இருக்க முடியாது, அகங்காரம் பேச வைக்குது இல்லையா. இத்னா நெஹி கர் சக்தா, நான் இறங்க முடியாது, இத்னி சமஸ்யாயே பார் நெஹி கர் சக்தா, இவ்வளோ பிரச்சனைகள் என்னால் கடந்து போக முடியாது, ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்லுவாங்களே. ஏ மெய்ப்பன் கம்சோர் கர்த்தா, ஆக்சுவலி எதுவுமே பிரச்சனை இல்லை, அந்த அகங்காரம் நான் என்ற அகங் பிலாங்கிங்னஸ் இங்கிலீஷில் ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே நான் என்ற பற்றுன்னு சொல்வோம், நான் என்ற அகங்காரம்னு சொல்வோம் இங்கிலீஷில், அதுக்கு வந்து பிலாங்கிங்னஸ் ஆஃப் ஐ, நான் என்பது. இப்போ எல்லாமே ஐயில் தானே சுற்றிட்டுருக்கு, நான் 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 செய்ய முடியும், நான் பாட முடியும், நான் சமைக்க முடியும், நான் இதை பண்ண முடியும். உலகத்தில் கூட எல்லாமே வந்து ஐ சுற்றி தான் சுற்றிட்டுருக்கு இங்கிலீஷில். ஐ ஐபேடு, இன்னும் என்னென்ன வருது ஐயில், ஐஃபோனு ஐபேடு, இதை சுற்றி தான் உலகம் இருக்குது இல்லையா. அது மாதிரி இங்கேயும் என்ன இருக்குது, ஐ நான் நான் தான் செய்ய முடியும், நான் தான் செய்ய, இதெல்லாம் நான் இதில் தான் போயிட்டுருக்கு. அதனால் இந்த மெய்ப்பன் நான் அப்படின்றது என்ன பண்ணிகிட்ருக்கு, பலவீனமாக்கிட்டுருக்கு உங்களை, அது தெரியாது. அதுவும் என்ன ரொம்ப நல்ல ராயல் ரூபத்தில் நீங்கள் செய்கிறது தப்புன்னே உங்களுக்கு தெரியாத அளவுக்கு அதை மறைச்சிடுறது ராயல் ரூபத்தில் இருக்குது. அதனால உங் அப்னி லைஃப் மே தேக்கோ, உங்கள் லைஃப்பை கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்றவா. உங்கள் லைஃபு சும்மா கிடையாது, வாழ்க்கை இது. அந்த வாழ்க்கையில் இந்த அகங்காரம் வந்ததுன்னா இப்படி டிப்ரெஷனுக்கு போக வைக்குதுன்னா உங்கள் லைஃப்பை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வேணுமா டிப்ரெஷன், வேணுமா? யாரும் உதவி பண்ண முடியாது. நீங்கள் டிப்ரெஷனுக்கு போயிட்டீங்கன்னா யார் எவ்வளோ பண்ணாலும் என்ன பண்ணல பாவம், திரும்ப திரும்ப எத்தனை பேர் பார்க்குறோம், திரும்ப திரும்ப எவ்வளோ அரை மணி நேரம் பேசுவோம், ஒரு மணி நேரம் பேசுவோம், அவங்ககிட்ட ரெண்டு மணி நேரம் பேசுவோம், திரும்ப அந்த பாயிண்ட்டுக்கே வந்து நிற்பாங்க டிப்ரெஷன். அதை விட்டு அவங்க வந்து அதை வெளி வரவே அவங்களால முடியாது. இது நீங்களே உங்களுக்கு கொடுத்துக்கிட்ட தண்டனை. அதனால அந்த நான் என்ற அகங்காரம் வேண்டாம், ராயல் ரூபத்தில் வருது வேண்டாம். அதனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்த்துக்கோங்க, அந்த நான் என்ற பற்று எங்கெங்கே இருக்குன்றது பார்த்துக்கோங்க. ஒன்று எங்கே இருக்கும், சம்ஸ்காருக்கே ரூப்மே. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் என்ன இருக்குது, கடினமான சம்ஸ்காரம். அந்த கடினமான சம்ஸ்காரம் இருக்கும்போது அந்த ரூபத்தில் என்ன இருக்கும், நான் அப்படின்றது, என் சம்ஸ்காரம் நான் அப்படின்றது இருக்குது. பல பிறவிகளாக வந்திருக்கும், அவ்வளோ ஈஸியாக என்ன பண்ணல, பொய் சொல்கிறவங்க பொய் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, ஏமாத்துறவங்க ஏமாத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. சம்ஸ்காரம் ஆகிடுது, அவங்களுக்கான ஏமாத்துறேன்றது கூட தெரியாமல் என்ன பண்ணிகிட்ருக்காங்க, ஏமாத்திட்ருக்கு. நான் செய்கிறது சரியில்லைன்னு கூட தெரியாமல் அது தப்பு வந்து செய்துட்டு, ஏன்னா அந்தளவுக்கு அந்த சம்ஸ்கார ரூபத்தில் அந்த பற்றுன்றது
இருக்கு, அவ்வளோ கடினமாக வந்து இருக்கு, அவ்வளோ ஒரு பிடிவாதம் இல்லையா. நான் செய்கிறத ரைட்டுன்னு ப்ரூவ் பண்ணுறது இதெல்லாம் என்னது கடினமான சன்ஸ்கார். சத்தியம்னா என்றைக்கும் சத்தியம் ப்ரூவ் ஆயிடு, அதை நம்ம ப்ரூவ் பண்ணணுன்றது அவசியம் இல்லை. அடுத்தது சுபாவிக்க ரூபமே. சம்ஸ்காரன்றது ரொம்ப ஸ்ட்ராங்கு. அடுத்தது சுபாவம், அது ஹேபிட்டு. சம்ஸ்காரன்றது இம்ப்ரெஷன்ஸ் அப்படின்னா பல ஜென்மங்களுடைய பதிவுகள். சம்ஸ்காரம் அப்படின்றது அது எப்பயோ என்ன ஆயிட்டுருக்கு, அது பதிவாயிட்ருக்கு, அது கொஞ்சம் கடினம்தான். ஆனால் சுபாவம் அப்படின்றது பழக்கங்கள், இப்போ ஹேபிட்டாக இருக்குது நமக்கு. கொஞ்ச நாள், 6 மாதத்துக்கு முன்னாடி, 1 வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கும் மதுபனுக்கு போகிறீங்க, ஒரு ரூமில் இருக்கிறீங்க, அப்போது ஒரு ஹேபிட் ஆகிட்டு இல்லையா, ஒரு ரூம்மேட் அந்த மாதிரி ஒரு ஹேபிட்டாக இருக்கும். ட்ரெயினில் வர்றீங்க, இல்லை ஒன்றா வந்து சென்டரில் இருக்கீங்க, இல்லை வீட்டில் அவங்களோட இருக்கீங்க, அப்படி அவங்க பழக்கங்கள் என்ன ஆகிடும், தானாக வந்து இது ஹேபிட், இது மாறிடும். அந்த மாதிரி வந்து சுபாவுக்கு ரூபத்தில் அந்த சுபாவம், என்னுடைய சுபாவம், என்னுடைய நேச்சரே இப்படி தான் அப்படி சொல்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க இல்லையா. அப்போ அந்த ரூபத்தில் என்ன இருக்குது, அந்த பலவீனம் இருக்குது. பாவுக்கே ரூபமே, பாவனாக்கே ரூபமே, உணர்வுகள் ரூபத்தில், உணர்வுகளுடைய வெளிப்பாட்டின் ரூபத்தில் இப்படி தான் நான் இப்படி தான் இருப்பேன், இது இப்படி தான் என்ன ஆகும், ரொம்ப அந்த ஸ்டோனுடைய பில்லரை கூட கல் தூண் கூட என்ன ஆகிடும், புயல் வடும் போது நான் இப்படி தான் நிற்பேன் அப்படின்னா என்ன ஆகும், உடஞ்சி போயிடும். அதுவே நாணல் வளைஞ்சி கொடுக்கும், புயல் முடிஞ்ச பின்னாடி திரும்பி என்ன ஆகும். அந்த மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கணும். நான்ன்ற அகங்காரம் எல்லா இடங்கள்லையும் வேலை செய்யாது, சில இடங்களில் வளைஞ்சி தான் கொடுத்துட்டு போகணும். அந்த புயல் வரும்போது கொஞ்சம் அங்கே இறங்கி போகிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் என்ன ஆகிடுது, திரும்ப மேலே நிற்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் இல்லை இப்படி தான் கல் தூண் போல் இருந்தால் அது உடஞ்சி தான் போகும். யாருக்கும் என்ன பண்ண முடியும், யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால பாபா சொல்லர் உணர்வுகள் ரூபத்தில் வரும். உணர்வுகள் கூட நான் எத்தனையோ ஜென்மங்களுடைய உணர்வுகள். சில பேருக்கு எதுக்கு எடுத்தாலும் அழுகை வருது, சில பேருக்கு எதுக்கு எடுத்தாலும் ஃபீலிங் வருது, சில பேருக்கு எதுக்கு எடுத்தாலும் வந்து பயம் வருது. இப்படி உணர்வுகள் அப்படின்றது என்ன, இந்த ஒரு ஜென்மத்தது கிடையாது, அதனுடைய வெளிப்பாடு தானே. யாரோ வந்துட்டே இருக்காங்க, எனக்கு அவங்கள பார்த்தா பயம் பயமாக இருக்குன்னா உடனே பாதுகாப்புக்கு நான் எப்படி பண்ணுறேன், ரியாக்ட் பண்ணுவேன் இல்லையா. அது நேச்சுரலாக என்ன ஆகிடுது, பாவம் உணர்வுகளுடைய வெளிப்பாடு வரும். அப்போ வந்து அந்த உணர்வுகள் அதெல்லாமே அந்த பழைய சன்ஸ்காரம் இருக்கா அல்லது அந்த நானு என்ற பற்று இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அவர் பகுத் மீட்டே ரூபமே அத்த, சில நேரத்தில் ரொம்ப இனிமையான ரூபத்தில் வருதான், தெரியவே தெரியுது. இந்த மாதிரி நெகட்டிவ் ரூபத்தில் வந்தாலாவது கொஞ்சம் தெரியுது, சில நேரத்தில் இனிமையான ரூபத்தில், அன்பினுடைய ரூபத்தில், பாசத்தினுடைய ரூபத்தில் அப்படியும் வந்து வந்து அப்படியும் சொல்லுவாங்களே, நம்பிட்டேன், ஷூரிட்டிக்கு கையெழுத்து போட்ட சொல்லுவாங்க இல்லையா, ஏமாத்திட்டாங்க அன்பினால் சன்ஸ்காரம். அப்போ ஏமாற்றம் தானே. சிவராத்திரி பர் என் மெய்மைக்கு பலி சடுத்தி, அதனால யாராவது ஒருத்தர் சொன்னாங்க, ஏதாவது சொன்னாங்கன்னா அந்த சம்ஸ்காரத்தில் பிடிவாதமாக இருக்கக்கூடாது இல்லையா. அதுக்கு அந்த சொல்லுவாங்க இல்லையா, மேலே இருந்து ஒருத்தரை பார்த்துட்டு அந்த இலை வந்து பச்சையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, பச்சையாக தான் இருக்குது. கீழே இருந்து ஒருத்தரை பார்க்குறாங்க அந்த இலையை மேலே, கீழே எப்படி இருக்குது, வெள்ளையாக இருக்குது, மேலே க்ரீன் இருக்குது அந்த இலை, கீழே ஒயிட் இருக்குது. கீழே இருந்து பார்க்குறவங்களுக்கு இலை எப்படி தெரியும், வெள்ளையாக தான் தெரியும், அவங்க ரைட்டு தான். மேலே இருந்து பார்க்குறதுக்கு அந்த இலை எப்படி தெரியும், ரைட்டு தான். இதில் நான் ரைட்டுன்றதுக்கு என்ன இருக்குது, டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் கண்ணோட்டங்கள் இருக்குது. அதாவது ஒரு விஷயம் அப்படின்னா எல்லா கண்ணோட்டமும் இருக்கு, இல்லை ஒரு ஆங்கிளில் மட்டும் ராங்காக இருக்கலாம், பட் மற்ற ஆங்கிள்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா. ஏதோ நீங்கள் இப்போ பேசிட்டீங்க அப்படின்னு சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்கள், நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லிட்டீங்க, நீங்கள் உடனே நீங்கள் பேசிட்டீங்க, நீங்கள் நல்லவங்க இல்லைன்னா நான் சொல்ல முடியும், ஒரு ஆங்கிள், பட் மற்ற எத்தனை டைமென்ஷன்ஸ் இருக்குது, அதிலெல்லாம் நீங்கள் எவ்வளோ நல்லவராக இருக்கலாம். அதுக்கு அது விடணும், எல்லா கோணங்கள்லையும் நம்ம வந்து பார்க்க பழகிக்கணும், எல்லா விதமும் பார்க்கணும் இல்லையா. அப்போ தான் வந்து அந்த இதுக்கு போக மாட்டோம், டிப்ரெஷனுக்கு போக மாட்டோம், அந்த நான் அப்படின்றது கொடுக்க முடியும். அப்போ நாம் என்ன பண்ணணும், மேலே இருந்து க்ரீன் தான், க்ரீன் தான், நான் சொன்னதுதான் ரைட்டு, கீழே இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை வைட்டு தான், நான் சொல்கிறது தான் ரைட்டு. இப்போ என்ன ஆகும், என்ன பண்ணணும் இந்த ப்ராப்ளமுக்கு,
இல்ல கீழே இருக்கிறவங்க மேல போகணும், இல்ல மேல இருக்கிறவங்க கீழே வரணும், அப்பதானே புரியும். அதுக்கு தான் சொன்னேன் அந்த அகலமான ஒரு எல்லையற்ற ஒரு அந்த மனபாங்க இருக்கணும். அப்பதான் அந்த நேரத்துல வயிற்று தான் அப்படின்னு சொல்லும் போதே இல்ல கிரீனுன்னு பார்க்கலாமா, நமக்கு வயிட்டா தான் தெரியுது, இவங்க கிரீனுன்னு சொல்றாங்களே கொஞ்சம் எட்டி பார்க்கலாமான்னு வரணும் எண்ணம். அதே நான் இல்லவே இல்லைன்னு என்ன அர்த்தம்? இல்ல மேல இருக்கிறவங்க கிரீன் சொல்லும் போது அவங்க என்ன வைட்டுன்னு சொல்றாங்களே இருக்கலாமோ, ஒரு ஒருவேளை பார்த்துட்டு முடிவெடுக்கலாம். நான் ரைட்டுன்னு சொல்றதுக்கு முன்னாடி எட்டி பார்த்துட்டு முடிவெடுக்கலாம். இதுல என்ன கஷ்டம் இருக்கு? அந்த அகங்காரம் விடாது, நான் தான் நான் செய்யறது தான் ரைட்டு, யாரோ நாலு பேர் நீ செய்யறது ரைட்டுன்னா உலகம் ஃபுல்லா நீ ரைட்டுன்னு ஆயிடுவோம், பாபாவும் நீ ரைட்டுன்னு சொல்லிடுவாரா? உனக்கு இருக்கக்கூடிய சம்சா ஜெய்ஜப் போடுறவங்க நாலு பேர் உனக்கு நீ ரைட்டுன்னு சொல்லலாம், எல்லாருமா ரைட்டுன்னு சொல்லுவாங்க? அதனால பாபா அந்த நான் அப்படின்ற பற்று வேண்டாம். அவங்க உங்ககிட்ட வேலை ஆக வேண்டியது இருக்கும், அதனால என்ன சொல்லுவாங்க? ஆமா சாமி போடுவாங்க. அதனால பாபா வந்து அந்த நான் நான் என்பதை நீங்க பலி கொடுத்துருங்க, சிவராத்திரிக்கு அர்ப்பணிச்சிடுங்க. ஏன்னா வடநாட்டுல வந்து நேபாள் பக்கம் அங்கெல்லாம் வந்து சிவராத்திரிக்கு வந்து ஆட்டை பலி கொடுப்பாங்க, இங்கெல்லாம் மற்ற அம்மனுக்கு அந்த மாதிரி செய்வாங்க, அங்கே வந்து சிவனுக்கே ஆட்டை பலி கொடுப்பாங்க. நேபாளில் வந்து அந்த பிரசாதமே அதுதான். ஆமாம் இப்போ தெரியாது, பிரசாதமே அதுதான். பிகேஸ் வந்து அந்த பிரசாதம் சாப்பிட்றது இல்லைல்ல, நான்வெஜ் தானே சாப்பிட மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க, இல்லை கையில் பிரசாதம் கூட வாங்காதான் ஒரு ஆன்மீகவாதியா அப்படின்வாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கு. அப்போ வந்து அவங்க பாருங்க, நான் நான் என்பதை பலி கொடுக்கணும், அந்த அது விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, ஹிந்தியில் வந்து மெய் மெய் அப்படின்னா நான் மெய், அப்போ அந்த நான் நான் பலி கொடுக்கறதுக்கு எதை கொடுப்பாங்க? அந்த ஆடு வந்து என்ன பண்ணுது, மே மே அப்படின்னு. ஓ நான் நான் பலி கொடுக்கறதுக்கு என்ன பண்ணிடலாம், இதுவும் அதுதானே பண்ணுது, மே மேன்னு சொல்லுது இல்லை, அதனால என்ன பண்ணிடுவாங்க, ஆட்டை பலி கொடுத்துட்றாங்க. அதனால பாபா சொல்ற ஆட்டை பலி கொடுக்குறாங்க, நீங்க எதை பலி கொடுக்கணும், நான் என்ற அகங்கார அந்த நான் என்ற பற்று என்ன இருக்கோ தேக அகங்காரத்தினுடைய நான் வந்து கொடுத்துருங்க. யாதுகார்த்தோ ஆப் லோகம் கா அவர் ரூப்மே மன்னாரே, அவங்க அப்படி ஏதோ ஞாபகார்த்தத்துக்கு செய்யறாங்க, ஏன்னா அவங்களுக்கு இதை விட முடியாது, எது ஈஸியோ அதை என்ன பண்ணுவாங்க விட்டுடுவாங்க. பலி சடைச்சு கெஹை அபி தோடி மெய்பன்கி பலி ரகி ஹுயி ஹே, பலி கொடுத்துட்டீங்களா, அர்ப்பணம் பண்ணிட்டீங்களா சிவனுக்கு, இல்லை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம்? அந்த ஆடு கூட அப்படியே ஒரே வெட்டில் வந்து என்ன ஆகணும், அப்போதான் அது பலி வந்து ஸ்வீகாரம் செய்யப்படும். அது இப்படி இப்படிலாம் பண்ணி அதை இழுத்துட்டு வந்து அந்த வரமாட்டேன்னா அந்த ஆடு வந்து அது டிஃபெக்டட், அது கொடுக்கறது இல்லை பலி, அந்த மாதிரிலாம் வந்து தயாரிச்சிருப்பாங்க. அதனால பாபா வந்து என்ன ரிசல்ட், உங்க பலி கொடுத்துருக்கீங்களா, அந்த அகங்காரத்தை பலி கொடுத்துருக்கீங்களா, எதுக்கு தேங்காய் உடைக்கிறாங்க, அந்த நானன்ற அகங்காரம் அந்த ஓடு இருக்குல்ல, அந்த ஓட்டை நீங்க வந்து பகவானுக்கு அர்ப்பணம் உடைச்சாதான் உள்ள இருக்கக்கூடிய மென்மையான விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில கிடைக்கும், அந்த இனிமையான விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு. அகங்காரம் இருந்தா எல்லாம் இருந்தும் என்ன பிரயோஜனம், மேல அந்த ஓடு அகங்காரம் இருக்குன்னா ஒண்ணுமே அந்த வாழ்க்கையினுடைய ஸ்வீட்னஸ் அல்லது டெண்டர்னஸ் என்ன இருக்கோ அதை வந்து அனுபவம் பண்ண முடியாது. ஜப் பாப்சே பியார் ஹே பியார் மே தோ சப் பாசே, பாபா மீது அன்பு இருக்கு, அன்புல எல்லாருமே பாஸ், அதுல போய் 75% 50% அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது, 100% விட அதிகமா தான் எங்களுக்கு அன்பு இருக்குன்னு சொல்லுவீங்க, அதுல எல்லா அன்பு என்ற சப்ஜெக்ட்ல எல்லாருமே பாசு. அவ்வளோ அன்பு இருக்குன்னா அன்பில தியாகம் பண்றது ஒரு பெரிய விஷயமா, அன்பிற்காக தியாகம் பண்றது ஒரு பெரிய விஷயமா அப்படின்ற, அப்படி அன்பு இருக்குன்னா எவ்வளோ தியாகம் பண்ணுமோ, எதை தியாகம் பண்ணுனாலும் என்ன பண்ணுவாங்க, அவ்வளோதான், மற்றதெல்லாம் வேணும்னா தான் தியாகம் பண்றது கஷ்டமா இருக்கு. பாபா வேணும்னு சொல்லும் போது பாபாவுடைய அன்பு போதும்னு நினைக்கிறவங்க தியாகம் என்ன பெரிய விஷயமா, எதை தியாகம் பண்ணாலும் என்ன பண்ணுவாங்க, தியாகம் பண்ணுவாங்க. அதனால அந்த உறுதி வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, மனதார செய்யுங்க, திடத்தன்மையோடு செய்யுங்க, அடிக்கடி செக் பண்ணணும் என்னுடைய உறுதி வந்து உறுதிமொழி வந்து பவர்ஃபுல்லாக இருக்கா, இல்லை பரீட்சைகள் பவர்ஃபுல்லாக இருக்கா செக் பண்ணுங்க. கொய்னா கொய் பரீட்சா பிரதிஜாக்கோ கம்சோர் கருதேத்தி, இல்லைன்னா ஏதாவது ஒரு பரீட்சை வரும்போது
உறுதிமொழியை வந்து என்ன பண்ணிடுது, பலவீனமாக்கிடுறது. அதனால பாபா சொல்கிறார், டபுள் விதேசி ஃபாரினர்ஸ் வந்து ப்ராமிஸ் பண்ணுறதுல ரொம்ப வந்து புத்திசாலிகளாக இருக்கீங்க. அவங்க முடிவெடுப்பாங்க, செய்யணும் செய்யக்கூடாது அவ்வளோதான், செய்யணும் எல்லாம் சொல்லிடுங்க, என்னென்ன இருப்போ எல்லாம் சொல்லிடுங்க, செய்யணுமா செய்யக்கூடாது அங்கே முடிவெடுத்துரு, ஒரு செகண்டில் முடிவெடுத்துருவாங்க, செய்யணும்னா செய்வாங்க இல்லைன்னா இல்லை, உறுதி எடுத்துட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் செய்வாங்க. அதனால பாபா வந்து அதில் நீங்கள் ரொம்ப புத்திசாலிங்க தானே, இணைக்கிறதுல பாபாவோடு இணையிறதுல புத்திசாலிங்க, துண்டிக்கிறதுல இல்லை. அதனால டபுள் விதேசிகளுடைய பாக்கியத்தை பார்த்து பாபா கூட மகிழ்ச்சி அடைகிறார், டபுள் ஃபாரினர்ஸை பார்த்து. ஏன்னா ஒன்று பாபாவை தெரிஞ்சுக்கிட்டீங்க, இதுதான் இருக்கிறதுலையும் மிக எல்லா அனைத்தையும் விட பெரிய ஒரு அதிசயம். அவங்க வேற தர்மத்தை சார்ந்தவங்க, வேற கலாச்சாரத்தை சார்ந்தவங்க, அவங்க பழக்க வழக்கங்களே வேற, அவங்கெல்லாம் இது போல வந்து பாக்குறீங்களே பாபா மீட்ல எப்படிலாம் உட்காந்து டிரான்ஸ்லேஷன், பாபா சொல்றது கூட புரியல, அது டிரான்ஸ்லேஷன்ல அவங்க அதை ரசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, காட்டுறாங்கல்ல ஒவ்வொரு முறையும். அதனால இதே ஒரு பெரிய அதிசயம் அப்படின்றார். எல்லாம் வெரைட்டி மரங்கள்ல, வெரைட்டி கிளைகள்ல இருந்தவங்க ஒரு சந்தன மரத்துக்கு வந்துட்டீங்க, பாபாவனுடைய அந்த மணக்கக்கூடிய மரத்துக்கு வந்துட்டீங்க, அதனால ஒரு மரத்தினுடைய கிளைகளாக மாறிட்டீங்க, அதனால அந்த வேற்றுமை போயிடுத்து. வேற்றுமையில கூட இப்ப எப்படி இருக்கீங்க, விதவிதமான மொழிகள் தான் இருந்தாலும் வேற்றுமையில ஒற்றுமை அப்படின்றது வந்துடுச்சு உங்களுக்கு. அதனால பாபா சொல்றார், உங்க கலாச்சாரம் என்னது, எங்க நாட்டின் கலாச்சாரம் அப்படின்னு இனிமே சொல்லக்கூடாதான், பாரதத்தின் கலாச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடாதா, எல்லாருடைய கலாச்சாரம் என்ன, பிராமண கலாச்சாரம். அதனால்தான் அமெரிக்கால இருந்தாலும் சரி, லண்டன்ல இருந்தாலும் சரி, இந்தியால இருந்தாலும் சரி, அமிர்த வேளை எல்லாருக்கும் ஒரே அமிர்த வேளை தான் இல்லையா, டைம் மாறலாம் இல்லையா, ஆனா அமிர்த வேளை எல்லாருக்கும் அமிர்த வேளை தான், எல்லாருக்குமே வந்து முரளி கிளாஸ் ஆனா அதே டைம் முரளி கிளாஸ், எல்லாருக்கும் அதே நியமங்கள். அப்போ வேற்றுமையில ஒற்றுமை அப்படின்றார். அதனால அந்த வேற்றுமையை நீங்க வந்து தியாகம் பண்ணிட்டீங்க, இது அதிசயம். நீங்க பண்றீங்க, நீங்க சொல்றீங்க பாபா நீங்க அதிசயத்தை செய்துட்டீங்கன்னு, ஆனா நான் இப்போ பாடுற குழந்தைகளை நீங்க வந்து என்ன பண்ணிட்டீங்க, அதிசயத்தை வந்து செய்துட்டீங்க. ஒண்ணுமே பாவம் தெரியாது, ஆனாலும் முரளி படிக்கிறாங்க, அதாவது சொல்லல குவைத்துல முரளி படிச்சிட்டு இருக்காங்க, கேட்டுட்டு இருக்கிற அவங்க படிச்சிட்டு இருக்காங்க, அந்த அரபு லேடி படிச்சிட்டு இருக்காங்க, படிக்கும் போது முரளியில வருது ரமா ரமான்னு படிக்கிறாங்க. நான் ஏதோ பண்ணிட்டு என்னடா ரமா ரமான்னு படிக்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் வார்த்தை வராதே முரளியில, ரமான் ராமா இங்கிலீஷ்ல ஆரியா எம்ஏ தானே இருக்கும், ராமர் தெரியாது யாருன்னு, முரளி வேணும் பாபா வேணும், அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை, ஆனாலும் முரளிக்கு விரும்புறாங்க, முரளிய படிக்கிறாங்க, ரமா ரமா அப்படின்னு படிக்கிறாங்க. அந்த ஹிரண்ய கஷிபு வரவே இல்லை, அது என்னவோ வந்து சொல்றாங்க, அந்த மாதிரி ஏதோ சிரிப்பா இருக்கு. அதெல்லாம் கேட்கும் போது இருந்தாலும் கேட்பாங்க, ஏ உமா இப்படி எல்லாம் வந்து சொல்றாரு பாபா, குட் பேட், குட் மேன் பேட் மேன் சொன்னா புரிஞ்சுட்டு போவோம், குட் ஓர் ஈவில் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, ராம ராவன் சொன்னா எங்களுக்கு எல்லாம் என்ன புரியும் அப்படின்னு, அந்த கலாச்சாரம் இல்லைன்னா கூட பாருங்க அவங்க. அப்புறமா கிளாஸ் வச்சு ராமாயணம் என்ன, மகாபாரதம் என்ன, இந்த வார்த்தைகள் என்ன, எங்க ஃபாரின் போனாலும் ஒரு நாள் வந்து இதுக்கான கிளாஸ் வச்சுடுவாங்க, இது என்ன அப்படின்னு, அதுவெல்லாம் அதனுடைய ரகசியங்கள் வந்து புரிய வைக்கணும், ஏன் பாபா ராவணன் சொல்றாங்க, ஏன் பாபா ராமர் சொல்றாங்க, இதெல்லாம் வந்து புரிய வைக்க வேண்டியதாக இருக்கும். அதனால பாபா வந்து கலாச்சாரம், அவங்க கலாச்சாரம் அப்படி இருக்கு, ட்ரெஸ்ஸும் சரி எல்லாமே வந்து கலாச்சாரம், அவங்க அந்த இது தானே போடணும், கோ அந்த அரப் கண்ட்ரீஸ்ல அந்த பரதான் நம்ம சொல்லுவோம், அவங்க ஹிஜாப் ஏதோ சொல்லுவோம், மறந்துடுச்சு, அதை போட்டுட்டு வந்துதான், ஆனால் அதை போட்டுட்டு வருவாங்க வெளியில நல்லா கழட்டிட்டு, அதுக்கப்புறம் உள்ள வந்துக்கும் போகும்போது அதை போட்டுணும். கலாச்சாரம் எந்த கலாச்சாரம் இருந்தாலும் உள்ள வந்தோடனே பிராமின் கலாச்சாரம் இல்லையா, எல்லாருமே வந்து ஒயிட்ல இருப்பாங்க, கலர்ல கூட இது மாதிரி இருக்க மாட்டாங்க, எல்லாரும் வந்து கிளாஸ்ல ஒயிட்ல இருப்பாங்க, அவங்க பிராமின் கலாச்சாரத்தை ஃபாலோ பண்றாங்க. அதனால பாபா வந்து இது தியாகம், எவ்வளோ பெரிய தியாகம், நம்ம தியாகம் செய்யறது பெரிய தியாகமா என்ன, அவங்க எதுவுமே தெரியாது இந்த நாட்டுடைய கலாச்சாரம், அதை செய்யறாங்க அப்படின்னா அவங்க நான்வெஜ் எத்தனை வெரைட்டி கிடைக்குது, சொல்ல போனா பச்சையா நான்வெஜ் சாப்பிடுறவங்க அவங்க ரா, அதெல்லாம் எத்தனை வெரைட்டி இல்லையா, அப்படி இருக்கும் போது அதெல்லாம் விடுறாங்க அப்படின்னா, வெஜிடேரியன் சமையல் என்னன்னே தெரியாது, எட்டாவது நாள் கோர்ஸ் நாங்க அவங்களுக்கு வெஜிடேரியன் ரெசிபிஸ் நாங்க சொல்லி கொடுக்கணும் இல்லையா, அது தியாகம், அது பாபா நீங்க பண்ற தியாகம் தான், வேற தர்மத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் இவ்வளவு எல்லாம் தியாகம் பண்றீங்க பாபாவுக்காக, அன்பில எல்லாம் பாஸ்
அதனால்தான் பாபா சொல்றார் அது அதிசயம், நீங்க செய்யறது அதிசயம்ன்றார். பாப் தாதா தேக் தேக் ஹர்ஷித் ஹோத்தே. அந்த ஒரு ஃபாரின் சிஸ்டர் வந்திருந்தாங்க, ஒரு டவல் கிச்சன்ல ஒரு டவல் வச்சிருந்தோம், அந்த டவல்ல கோழி இருந்தது, டவலோ சாக்கோ ஏதோ ஒண்ணுல கத்தியில எதுலயோ அந்த அது தூக்கி போட்டாங்க. ஏன் என்ன அப்படின்னா கோழி இருக்கு. அந்த அளவுக்கு அவங்க வந்து இது பண்றாங்க, இதே போய் எதுக்கு கிச்சன்ல வச்சிருக்கே அப்படின்றாங்க. சொல்றேன் அந்த அளவுக்கு ரொம்ப வந்து அவங்க ஃபாலோ பண்றாங்க. நமக்கு தெரியாது இல்லை, பை பர்த் நாங்கள் வெஜிடேரியன், நமக்கு அதெல்லாம் தெரியாது, அது இருக்கிறது அது ஒரு பெருசாக நமக்கு தெரியல. அதை அவங்க அதை எடுத்து போட்டாங்க. அது மாதிரி பாபா வந்து அவங்களுடைய அதிசயத்தை வந்து சொல், நீங்கள் செய்தது அதிசயம்ன்றார். நீங்கள் தந்தை அதிசயம் செய்தார் அப்படின்னு பாடுறீங்கன்னா பாப் தாதா உங்களை பார்த்து பாடுறாரு, அப்படி சந்தோஷப்படுறாரு அப்படின்றார். அதனால பாப் ஹர்ஷி தோத்தே அவர் பச்சை குஷியுமே நாச்சுதே. பாபா வந்து மகிழ்ச்சி அடைகிறார், குழந்தைகள் சந்தோஷத்தில் டான்ஸ் ஆடுறோம். இந்த 93ல ஒரு பாட்டு ரிலீஸ் ஆச்சு, பாபா ஆப்பனே கமால கருதியான ஒரு பாட்டு, புது பாட்டு. நம்ம இந்த முரளியில் நாங்கள் ஓம் சாந்தி பவனில் இருக்கிறோம், போட்டாங்க அந்த பாட்டை. பாபா அதிசயம்னு சொல்லவே அந்த பாட்டை போட்டாங்க, எல்லாம் டான்ஸ் ஆட ஆரம்பித்தேன். பாபா ஆப்பனே இப்போ கூட போட்டிருந்தாங்க கொஞ்சம் யோகாவை, அதில் இருந்து போடுறாங்க பாபா ஆப்பனே கமால கருதியா. அதனால சேவையெல்லாம் நல்லதாக நடந்துட்டுருக்கு, பாரதத்துலேயும் வெளிநாட்டிலே சேவையெல்லாம் நல்லா நடந்துட்டுருக்கு, ப்ரோக்ராம்ஸும் நடந்துட்டுருக்கு, நல்லா செய்திருக்கீங்க, இனிமேலும் நல்லா வந்து நடக்கும், எப்படி நடக்கும் இப்படி நடக்கும்லாம் யோசிக்க வேணால் கண்டிப்பாக நல்லா நடக்கும் அப்படின்னு வந்து பாபா கடைசியில் சங்கம யுகத்தினுடைய விசேஷ வரதானமே அசம்பவத்தை சம்பவமாக்குவது அப்படின்றார். அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லது நாலாப்புறங்களில் இருக்கின்ற சதா உற்சவத்தை கொண்டாடக்கூடிய ஊக்க உற்சாகத்தில் பறக்கக்கூடிய சம்பூர்ண தூய்மையினுடைய உறுதிமொழி எடுத்திருக்கக்கூடிய அதிகாரி ஆத்மாக்களுக்கு அசம்பவத்தையும் சகஜமாக சம்பவமாக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான பரீட்சையில கூட பலவீனமாகாமல் பவர்ஃபுல், அந்த உறுதியை பவர்ஃபுல் உறுதிமொழியை பவர்ஃபுல் ஆக்கக்கூடிய சதா பாபாவுடைய அன்பிற்கு ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய தியாகம் செய்யக்கூடிய தைரியமாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு திரிமூர்த்தி சிவத்தந்தையினுடைய பிறவி துணைவர்களுக்கு இவ்வளோ அழகான வார்த்தை. நம்மளை யாரு பாபாவுடைய ஜென்ம சாத்தி பிறவி துணைவர்கள், பாபா வந்தது நம்ம பிறந்திருக்கிறோம், பிராமண ஆத்மாவுக்கு பிராமண ஆத்மாக்களுக்கு அலௌகீக ஜென்ம தினத்தினுடைய பிறந்த நாளினுடைய நினைவுகள் வாழ்த்துக்கள். பாப் தாதானுடைய விசேஷ பாப் தாதாக்கு விசேஷ ஸ்ரேஷ்ட ஆத்மாவுக்கும் நம் பாப் தாதாவின் விசேஷமான உயர்ந்த ஆத்மாக்களுக்கு வணக்கம். வரதானம் ஞானம் குணம் மற்றும் சக்திகள் என்கிற பொக்கிஷங்கள் மூலம் நிறைவை அனுபவம் செய்யக்கூடிய நிரம்பிய தன்மையை அனுபவம் செய்யக்கூடிய செல்வந்தர்கள் ஆகங்க. ஜின் பச்சோங்கே பாஸ், எந்த குழந்தைகளிடம் ஞானம் குணம் சக்திகளின் பொக்கிஷங்கள் இருக்கிறதோ அவர்கள் சதா நிரம்பியவர்களாகவும் அந்த திருப்தியாகவும் இருப்பாங்க. அவர்களிடம் அதிருப்தியினுடைய பெயர் அடையாளமே இருக்காது. எல்லைக்கு உட்பட்ட ஆசைகள் என்னவென்றே தெரியாத நிலையில இருப்பாங்க, அவங்க வள்ளலாக இருப்பாங்க. உஸ்கே பாஸ் ஹத்துக்கு இச்சாவ பிராப்திக்கு உற்பத்தி நெகி ஹோத்தி, அவர்களிடம் எல்லைக்கு உட்பட்ட இச்சைகள் பிராப்திகள் அது வந்து இருக்கவே இருக்காது, உற்பத்தியே ஆகாது. வா கபி மாங்னே வாலே மாங்தா நெகி பன் சத்தே, வேண்டக்கூடியவர்கள் யாசிக்கக்கூடியவர்களாக அவங்க இருக்க மாட்டாங்க. யாரு செல்வந்தர், ஞானம் குணம் சக்திகள் அந்த பொக்கிஷங்கள்ல நிறைந்திருக்கக்கூடிய செல்வந்தர்கள். அதெல்லாம் அவங்க பாருங்க அந்த குவாலிட்டிஸ் சொல்றார். அந்த மாதிரி வந்து சம்பன் ஒரு சந்தோஷ் பட்சம்க்கு நிரம்பி இருக்கக்கூடிய திருப்தியாக இருக்கக்கூடிய நிறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளை தான் என்ன சொல்லலாம், சம்பத்திவான் செல்வந்தர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸ்லோகன், அன்பில் சதா மூழ்கி இருங்கள், அப்பொழுது மெஹனத்க்கு அனுபவம் நெகிவோங்க, உழைப்பின் அனுபவம் ஏற்படாது. அன்பில் மூழ்கி இருங்கள், அப்பொழுது உழைப்பின் அனுபவம் ஆகாது. இன்று மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:30 7:00 வரை எல்லாருமே வந்து யோகா பயிற்சி செய்யும் போது அனைத்து ஆத்மாக்களுக்காக சுப பாவனை வைங்க, அனைத்து ஆத்மாக்களுக்கும் நன்மை நடக்கணும்,
அதனால அனைத்து ஆத்மாக்கள் சத்தியமான பாதையில நடந்து பரமாத்மாவுடைய ஆஸ்திக்கு அதிகாரிகள் ஆகணும் அப்படின்ற சங்கல்பத்துல யோகா பண்ணுங்க. அதே நேரத்துல நீங்க பாபாவுக்கு சமமாக இருந்து அனைத்து ஆத்மாக்களுக்கும் முக்தி ஜீவன் முக்தியினுடைய வரதானம் கொடுக்கக்கூடிய ஆத்மா அப்படின்ற நினைவுல இருந்து யோகா பண்ணுங்க அப்படின்ற. அவ்யக்த சமிகே, யார் பாபாவுக்கு துணைவர்களாக இருக்கிறாங்களோ உண்மையானவர்களாக இருக்காங்களோ அவங்க எந்த சூழ்நிலையில கூட அவங்களுக்கு பாபா தால் ரோட்டி ஜரூர் கிளாயகன்ற. அதாவது யார் பாபாவினுடைய துணைவர்களாக இருக்காங்களோ உண்மையானவர்களாக இருக்காங்களோ எந்த நிலைமையிலையும் அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும், பருப்பும் சாதமும் கண்டிப்பா கிடைக்கும். 36 வெரைட்டி கிடைக்காம இருக்கலாம், பருப்பும் சாதம் கண்டிப்பா கிடைக்கும். அதனால ஐசனைக்கு காம்சே தக், அதுக்காக பாபா கொடுப்பாருன்னு சொல்லி நாமும் வேலை செய்யாம உட்கார்ந்துக்கிட்டு பாபா கொடுப்பாரு அப்படின்னு நினைக்க கூடாது. அதுக்காக சொல்லல, உண்மையாக இருந்தீங்கன்னா எந்த நேரமும் உங்களுக்கு அந்த எந்த சாப்பாட்டுக்கு விநாச நேரத்துல பஞ்சம் வர நேரத்துல கூட என்ன ஆகாது, உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ற. அதனால ஐச அல்பேலாய ஆலசு வாழும் கொனகி மிளக, ஆனால் பாபா கொடுப்பாருன்னு சொல்லி கவனக்குறைவாக இருந்தாலோ சோம்பேறித்தனத்துல இருந்தாலோ கிடைக்காது. பக்கி சச்சி தில்பர் சாஹேப் ராசி, உண்மையான உள்ளமுடையவர்களிடம் தந்தை திருப்தியாக இருப்பார். ஆகையால கடைசி வரைக்கும் பாபா என்ன பண்ணுவார், காப்பாத்துவார், கடைசி வரைக்கும் கொடுப்பார். அபிசப் அத்தீமே ஜாரா, இப்ப எல்லாமே என்ன ஆயிட்டு இருக்கு, அதிவேகம் அத்தீக்கு போகுது, எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டு இருக்கு, அது போய் தான் தீரணும். பாத்தேத்தோ அனே காயகி, நிறைய பிரச்சனைகள் வரும், லெக்கின் ஆப் ட்ரஸ்டி, பட் நீங்க எப்படி இருக்கணும், ட்ரஸ்டியாக இருந்து சாட்சியாக இருந்து தந்தையிடம் இருந்து சக்தி அடைஞ்சு அந்த பிரச்சனைகளுக்கு நீங்களே தீர்வு காணணும். பெஹலே பில்குல் நியாரே ட்ரஸ்டி பன் ஜவ், ஆகல முதல்ல நீங்க முற்றிலும் விலகியவர்களா இருக்கும், விடுபட்டவர்களாக இருந்து ட்ரஸ்டி ஆயிடுங்க. என்னுடையதை வந்து உன்னுடையதாக மாத்திருங்க, அப்போ பாபாவுடைய டச்சிங்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கு. நான் ஏன் புத்தி இருந்தால் பாபா கொடுக்குற டச்சிங்ஸ் கேட்ச் பண்ண முடியாது. என்னுடையதெல்லாம் அர்ப்பணம் பண்ணிடுங்க, நானுன்றது அர்ப்பணம் பண்ணிடுங்க, அப்போ பாபாவுடைய விஷயங்கள் அங்கே வேலை செய்யும், அவங்க டச்சிங்ஸ் வந்து வேலை செய்யும். முதல் கேள்வி, திரிமூர்த்தி என்ற வார்த்தை எதை நிரூபிக்கிறது? பதில நானே படிச்சிடுறேன், டைம் ஆயிடுத்து. திரிமூர்த்தி என்ற வார்த்தை தந்தையின் கூடவே பிராமண குழந்தைகளாகிய நீங்களும் துணையாக இருக்கிறீர்கள் என்பதை நிரூபிக்கிறது. ரெண்டாவது, பிராமண வாழ்க்கை நார்மலாக இருக்கிறதா என்று எதை செக் செய்ய வேண்டும்? ஊக்க உற்சாகத்தின் வேகம் ஒரே சீராக இருக்கிறதா அல்லது சில நேரம் அதிகமாகவும் சில நேரம் குறைவாகவும் இருக்கிறதா என்பதை செக் செய்ய வேண்டும். மூன்றாவது, சிவராத்திரி பண்டிகை அன்று குழந்தைகளாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்? ஏனென்றால் நீங்கள் அனைவரும் பிறந்ததுமே சதா காலத்திற்காக, அதாவது சம்பூர்ண பிராமண வாழ்க்கைக்காக ஒருமுறை விரதத்தை மேற்கொண்டு விட்டீர்கள். ஆகையால் அடிக்கடி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நாலாவது, விசேஷமாக சிவராத்திரி அன்று பக்தர்கள் என்ன விரதத்தை கடைபிடிக்கிறார்கள்? ஒன்று, தூய்மையின் விரதம் இருக்கிறார்கள். இரண்டாவது, உணவு விஷயங்களில் விரதம் இருக்கிறார்கள். மூன்றாவது, முழு நாளும் யாருக்கும் எந்த விதமான துக்கம் அல்லது ஏமாற்றத்தை கொடுக்க மாட்டேன் என்று விரதம் இருக்கிறார்கள். அஞ்சாவது, தூய்மையின் விரதம் என்றால் என்ன? தூய்மையின் விரதம் என்றால் பிரம்மச்சரியம் மட்டுமல்ல, ஆனால் 5 விகாரங்கள் மீதும் வெற்றி அடைவதாகும். ஆறாவது, சின்ன குழந்தைகள் என்றால் அனைவருக்கும் பிடிக்கும் என்பதை பாப்தாதா எதற்காக குறிப்பிடுகிறார்? எப்படி சின்ன குழந்தைகள் அனைவருக்கும் பிடிக்கிறதோ அதுபோல் கோபம் என்ற மகாபூதத்தை விரட்டிவிட்டீர்கள், ஆனால் அதனுடைய குழந்தை குட்டிகள் மீது கொஞ்சம் அன்பு இருக்கிறது, கோபத்தின் சின்ன குழந்தைகள் பிடித்து விடுகிறது, அதனால்தான் பாபா அப்படி குறிப்பிடுகிறார். ஏழாவது, சிவராத்திரியின் அர்த்தம் என்ன? சிவராத்திரி என்றால்
இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடிய ராத்திரி என்று அர்த்தம். அதாவது மாஸ்டர் ஞான சூரியன் உதிப்பதுதான் சிவராத்திரி. எட்டாவது, நீங்கள் தீபங்கள் போல் இல்லைதானே என்று பாப்தாதா ஏன் கேட்கிறார். தீபத்திற்கு கீழ் இருள் இருக்கும், மேலே வெளிச்சம் இருக்கும். யார் வந்து உலகத்திற்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடியவர்களோ அவர்கள் சுயம் தான் இருளில் இருக்க மாட்டார்கள். ஆகையால் நீங்கள் தீபம் போன்றவர்கள் இல்லை, தீபம் போன்றவர்கள் இல்லை தானே என்று கேட்கிறார். ஒன்பதாவது, மாஸ்டர் ஞான சூரியன் என்பவர் எப்படி இருப்பார். மாஸ்டர் ஞான சூரியன் சுயம் தானும் பிரகாசமாக இருப்பார், லைட் மற்றும் மைட் ரூபமாக இருப்பார், பிறருக்கு ஒளி மற்றும் சக்தியை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். பத்தாவது, உறுதிமொழி என்று எதற்கு சொல்லப்படுகிறது. உயிரே போனாலும் செய்த உறுதி போகக்கூடாது. அதற்காக என்ன தியாகம் செய்ய வேண்டியதாக இருந்தாலும் சரி, என்ன பேச்சு கேட்க வேண்டியதாக இருந்தாலும் சரி, உறுதிமொழியை மீறக்கூடாது. இதற்கு தான் உறுதிமொழி என்று சொல்லப்படுகிறது. பதினோராவது, உறுதிமொழி பலவீனமாக்குவதற்கான காரணம் என்ன. உறுதிமொழி பலவீனம் ஆகுவதற்கான காரணம் என்ன. தேக அபிமானத்தின் நான் என்ற வார்த்தை விதவிதமாக ராயல் ரூபத்தில் வருகிறது, பலவீனம் ஆக்குகிறது. பன்னிரெண்டாவது, நான் என்ற வார்த்தை எப்படி ஏமாற்றுகிறது. நான் இப்படி நினைக்கிறேன், நான் தான் இதை செய்ய முடியும், நான் என்ன சொன்னேனோ அதுதான் ரைட், நான் என்ன நினைத்தேனோ அதுதான் ரைட், இப்படி நான் என்ற பற்று விதவிதமான ராயல் ரூபத்தில் வந்து உறுதிமொழியை பலவீனமாக்குகிறது, ஏமாற்றுகிறது. பதிமூன்றாவது, தன்னுடைய வாழ்க்கையில் எதை பார்க்க வேண்டும். இந்த நான் என்ற பற்று சம்ஸ்காரத்தின் ரூபத்திலோ, சுபாவத்தின் ரூபத்திலோ, பாவத்தின் ரூபத்திலோ, பாவனையின் ரூபத்திலோ, பேச்சின் ரூபத்திலோ, சம்பந்தம் தொடர்பின் ரூபத்திலோ, மிகவும் இனிமையான ரூபத்திலோ வருகிறதா என்பதை பார்க்க வேண்டும். பதினாலாவது, உறுதிமொழியை எப்படி செய்ய வேண்டும். மனதார செய்ய வேண்டும் மற்றும் திடத்தன்மையோடு செய்ய வேண்டும். பதினஞ்சாவது, ஃபர்ஸ்ட் நம்பர் உறுதிமொழி என்றால் என்ன. ஃபர்ஸ்ட் நம்பர் உறுதிமொழி செய்யக்கூடியவர்கள் மனதார செய்வார்கள். அவர்கள் செய்யத்தான் வேண்டும், செய்ய வேண்டியதாக இருக்கிறது என்று யோசிக்க மாட்டார்கள். அவர்கள் தந்தை சொல்லிவிட்டார் என்றால் நடந்தே விட்டது, வெற்றி எனக்கு தான் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என்ற நம்பிக்கையில் இருப்பார்கள். ஃபிலிப் தி பிளாங்க்ஸ், பிராமண வாழ்க்கையில் எந்த ஒரு உற்சவத்தை கொண்டாடுவது என்றால் டேஷ் சதா ஊக்கம் உற்சாகம் நிறைந்த வாழ்க்கையை உருவாக்குவதாகும். ரெண்டாவது, பிராமணர்களுடைய அலௌகீக அகராதியில் கொண்டாடுவது என்பதின் அர்த்தம் டேஷ் என்பதாகும், மாறுவது என்பதாகும். மூன்றாவது, பிராமண வாழ்க்கையின் சுவாசம் சதா டேஷ் ஆகும், ஊக்கம் மற்றும் உற்சாகம் ஆகும். நாலாவது, மதுபனம் டேஷ் டேஷ் மற்றும் டேஷாக இருக்கிறது. கடற்கரையாகவும் பூங்காவாகவும் மற்றும் பிராமண கிளப்பாகவும் இருக்கிறது. நீங்கள் டேஷாக உலகத்தில் டேஷ் நீக்கி டேஷ் கொடுப்பவர்கள். மாஸ்டர் ஞான சூரியனாகி உலகத்தில் இருளை நீக்கி வெளிச்சத்தை கொடுப்பவர்கள். ஆறாவது, டேஷ் என்றால் வெளிச்சம் என்று அர்த்தம், சம்பூர்ண தூய்மை என்றால் வெளிச்சம் என்று அர்த்தம். ஏழாவது, டேஷ் என்ற வார்த்தை ஏமாற்றுகிறது, நான் என்ற வார்த்தை. எட்டாவது, டேஷில் அனைவரும் பாஸ், அன்பில் அனைவரும் பாஸ். ஒன்பதாவது, சிவராத்திரியில் டேஷை பலி கொடுங்கள், நான் நான் என்பதை பலி கொடுங்கள். சங்கம யுகத்தின் விசேஷ வர்தானம் அசம்பவத்தை சம்பவம் ஆக்குவது. ஓம் சாந்தி. Thank you.
I'm back.